सिद्धि विनायक मूर्ति की जय। जानकी कांत स्मरणम जय जय राम राम। गोपिका जीवन स्मरणम गोविंदा गोविंदा। हर हर नमः पार्वती पतये हर हर महादेव। श्री सद्गुरु स्वामी नः जय। आंजनेय स्वामी नः जय। सदा बाल रूप अभिविघ्नाद्रिहंत्री महादंति वक्त्रापि पंचास्यमान्या विधीन्द्रादि मृग्या गणेशाभिधामे विधत्तां श्रियं कापि कल्याणमूर्तिः। श्यामा काचन चंद्रिका त्रिभुवने पुण्यात्मनामानने सीहिमा शून्य कवित्ववर्षजननी। याः कापि कादम्बिनी महारारातिमनोविमोहनविधौ काचित्तमः कन्दली कामाक्ष्याः करुणाकटाक्षदहरी कामायमे कल्पतां शारदा शारदाम्भोजवदना वदनाम्बुजे सर्वदा सर्वदा अस्माकं सन्निधिं सन्निधिं क्रियात्। श्रुतिस्मृतिपुराणानाम् आलयं करुणालयं नमामि भगवत्पादशङ्करं लोकशङ्करं सदाशिवसमारम्भां शङ्कराचार्यमध्यमाम् अस्मदाचार्यपर्यन्तां वन्दे गुरुपरम्पराम् अपारकरुणासिन्धुं ज्ञानदं शान्तरूपिणं श्रीचन्द्रशेखरगुरुं प्रणमामि मुदान्वहं। यदीयाङ्घ्रिचिन्ता सुपूता च वाणी यदीयं स्वरूपं सदा ध्यानयोग्यं तमेवेन्दुचूडाख्यदिव्यावतारं मनोवाक्शरीरैः गुरुश्रेष्ठमीडे सदात्मध्याननिरतं विषयेभ्यः पराङ्मुखं नौमि शास्त्रेषु निष्णातं चन्द्रशेखरभारतीं। दोहर्भिर्युक्ताचतुर्भिः स्फटिकमणिमयीं अक्षमालां दधाना हस्तेनैकेन पद्मं सितमपि च शुकं पुस्तकं चापरेण भासा कुन्देन्दुशङ्खस्फटिकमणिनिभा। भासमाना असमाना साहमे वाग्देवतेयं निवसतु वदने सर्वदा सुप्रसन्ना। कूजन्तं राम रामेति मधुरं मधुराक्षरम् आरुह्य कविताशाखां वन्दे वाल्मीकिकोकिलम् वाहल्मीकेः मुनिसिंहस्य कवितावनचारिणः। शृण्वन् रामकथानादं कोनयाति परां गतिं यः पिबन् सततं रामचरितामृतसागरम्। अतृप्तः तं मुनिं वन्दे प्राहचेतसमकल्मषम् आहञ्जनेयमतिपाटलाननं काञ्चनाद्रिकमनीयविग्रहं पारिजाततरुमूलवासिनं भावयामि पवमाननन्दनं वैदेहीसहितं सुरद्रुमतले हैहिमे महामण्टपे मध्ये पुष्पकमासने मणिमये वीरासने सुस्थितं अग्रे वाचयति प्रभञ्जनसुते तत्त्वं मुनिभ्यः परं व्याहक्षान्तं भरदादिभिः परिवृतं राहमं भजे श्यामलं। नमोऽस्तु रामाय सलक्ष्मणाय देव्यै च तस्यै जनकात्मजायै। नमोऽस्तु रुद्रेन्द्रयमानिधेभ्यः नमोऽस्तु चन्द्रार्कमरुद्गणेभ्यः। पीताम्बरं करविराजितशङ्खचक्रकौमोदकीसरसिजं
కరుణాసముద్రం రాధాసహాయం అతిసుందరమందహాసం వాహతాదయేశమనిశం హృది భావయామి శ్రుతిస్మృతిపురాణోక్తధర్మఘోషననిస్తులం భక్తవాత్సల్యజలధిం పూర్ణానుగ్రహకారిణం ఉపన్యాసమహారత్నం అజ్ఞాతకటుభాషణం అనంతరామయోగీంద్రం మద్గురుం శ్రేయసే భజే ముహుకం కరోతి వాచాలం పంగుం లంఘయతే గిరిం యత్కృపా తమహం వందే పరమానందమాధవం భక్తవాత్సల్యజలధే పరమానందరూపిణః అస్మదాచార్యరాజస్య ప్రపన్నోస్మి పదాంబుజం త్రయంబకపురాధీశం గణాధిపసమన్వితం గజారూఢమహం వందే శాస్తారం కులదైవతం విరాజంతం త్రినయనే వళ్ళీసేనాపతిం ప్రభుం వాంఛితార్థప్రదం వందే షణ్ముఖం కులదైవతం బుద్ధిర్బలం యశోధైర్యం నిర్భయత్వమరోగత అజాడ్యం వాక్పటుత్వం చ హనుమత్స్మరణాద్ భవేత్. அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாராக ஆகாரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழித்து காப்பான் ஊகு நிறைச்சுவர் வைத்து கண்பு தூண்ணாட்டி உரோமம் மேய்ந்து ஒன்பது வாசல் தாகானுடைய குரம்பை பிரியும் போது உந்தன் சரணமே சரணம் என்றிருந்தேன் தேனுடைய கமல திருவினுக்கரசே திருகி கொள்மா நெடுங்கடல் கிடந்தாய் நாகானுடை தவத்தால் திருவடி அடைந்தேன் நைமிஷாரண்யத்துழந்தாய் ஸ்ரீஹரயே நமஹ. சீதா லக்ஷ்மண பரத சத்ருகன ஹனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திராய பரபிரம்மனே நமஹ. குரு பவன புரேஷாய நமஹ. சத்குரு சரணாரவிந்தாப்யாம் நமஹ. வாக்தேவ்யை நமஹ. ஓம் ஹனுமதே நமஹ. ஸ்வஸ்த்யஸ்து சமஸ்த சத்மங்களானி சந்து சமஸ்த ஐஸ்வர்ய ப்ராப்திரஸ்து ஸ்லோகைகதேச ஸ்ரவண பட்டன மாத்ரேன பக்துஷ்ச ஶ்ரோத்ரீணாம் தர்மாதி நிகித புருஷார்த்த சித்திப்பிரதே சமஸ்த கலிகல்மஷாபனோதன பட்டுதரே ஸ்ரீமத் ராமாயணே வால்மீகி ஆதிகாவ்யே பாலகாண்டே அத்ய வர்த்தமான கதா பிரசங்கஹ பூர்வகதா சங்கிரஹஶ்ச ஸ்ரீஹரயே நமஹ. ஸ்ரீஹஸ்பதிகான ஸ்ரீ குருவாயூரப்பனுடைய பரமானுகிரக விசேஷத்தால் நடந்து வரக்கூடிய இந்த சிரவண யஜ்யத்தில் பூர்வ சரித்திரத்தில் பகவான் சர்வேஸ்வரன் ஸ்ரீராமனாக அவதாரம் பண்ணி பிதிருவாக்கியத்தை சிரஸால மேற்கொண்டு விஸ்வாமித்தருடைய யாகத்தை ரிக்ஷிப்பதற்காக கிளம்பி வரக்கூடிய சமயத்தில் தாடகைய வதம் பண்ணி சித்தாசிரமத்தில் வந்து சேர்ந்து மானவாஸ்திரத்தால் மாரீச்சனையும் ஆக்னேயாஸ்திரத்தால் சுபாகுவையும் கண்டிச்சு யஜ்ய சம்ரட்சணம் பண்ண பிறகு மித்திரையை நோக்கி விஸ்வாமித்திர கிளம்புற போது கூட கிளம்பி வரக்கூடிய சமயத்தில் விஸ்வாமித்திர சொன்ன அவருடைய பூர்வ விருத்தாந்தம் குஷ வம்சத்துடைய சரித்திரம் பிரம்மாவுடைய புள்ள குஷர் குஷருடைய புள்ள குஷநாபர் குஷநாபருடைய புள்ள காதி காதியுடைய புள்ள விஸ்வாமித்திர இது பர்யந்தம் 34வது சர்க்க பர்யந்தம் பாலகாண்டத்தை நேற்றைய தினம் பார்த்து பூர்த்தி செய்தது. நேற்றுக்கு கிருத்திகையாகவும் அம்மாவாசையாகவும் இருந்ததுனால முருகனுடைய பிராதுபாவம் 37வது சர்க்கத்தில் குமார சம்பவத்தை சொல்லியிருக்கார் வால்மீகி. மேற்கொண்டு 7 சர்க்கங்களும் கங்கை பூலோகத்தில் வரும்படியாக பகீரதன் செய்த சரித்திரத்தை சொல்லி கங்காவதரணத்தையும் சங்கேபமாக ஸ்மரணம் பண்ணி அந்த பரஸ்வதி சொல்லி நேற்றைய தினம் பூர்த்தி செய்தது. கங்கை பக்கத்தில் வராய்வா. அப்போ கங்கையுடைய கதையை சொல்லணும்.
சிவபவானுக்கு ரெண்டு பெண்கள். அதில் கங்கைதான் மூத்த பெண், ரெண்டாவது பெண் தான் பார்வதி. உமானாமத்வித்தீயா பூத்து கன்யா தஸ்யைவ ராகவா. இந்த கங்கைங்கிற பேர் கூட அப்புறமா வந்ததுன்னு வாமன புராணம் முதலிய புராணங்களை பார்க்குற பொழுது குட்டிலா அப்படிங்கிற பெயரோட மூத்த பெண்ணாக இருந்தாள் ஹிமவானுக்கு. பரமேஸ்வரனுடைய வேகத்தை யாராலையும் தாங்க முடியாது, என்னால் தாங்க முடியும்னு போய் நின்னாள். உடனே அந்த வேகத்தை தாங்க முடியாமல் பிரம்மாவுடைய கமண்டலூர் இருக்கக்கூடிய ஊர்துவ கட்டாகத்திலேருந்து பிரவாகமாக ஓட ஆரம்பித்து தேவலோகத்தில் ஆகாச கங்கையாக இருந்தாள். இப்படிகள்லாம் புராணாந்தரங்கள்ட இருக்கு. இந்த பார்வதியை விவாகம் பண்ணிட்டு பரமேஸ்வரன் ரொம்ப நாள் ஆயிடுத்து தபஸ் பண்ணிட்டு இருக்காள். ரெண்டு பேரும் முருகனுடைய பிராதுர்பாவம் ஏற்படலை. தேவர்கள்லாம் ரொம்ப கவலைப்பட்டாலாம். ராமாயணத்தில் சொல்லியிருக்கக்கூடிய குமார சம்பவத்தை சொல்லிவிடுறேன். நமக்கு பிரசித்தமாக ஸ்காந்தத்திலேருந்து வந்திருக்கக்கூடிய சரித்திரம் ரொம்ப பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ ராமாயணம் நமக்கு பிரகிருத விஷயமாக இருக்கிறதுனால ராமாயணத்தில் வால்மீகி எப்படி சொல்லியிருக்காரோ அப்படி தான் நாம் பார்க்கணும். தேவர்கள்லாம் கவலைப்பட்டாள், ரொம்ப தபஸ் பண்ணுறாள். பரமேஸ்வரன் இவ்வளவு தபஸால ஒரு குழந்தை வந்தால் ஒரு பெரிய மகாபூதமாக தான் இருக்கணும், உலகத்தால் தாங்க முடியாது. அதனால் பரமேஸ்வரன்ட்டு போய் எல்லாரும் பிரார்த்தனை பண்ணாலாம். நலோகாதாரகிஷ்யந்தி தபதேஜசுரோத்தமா பிராஹ்மேண தபசா யுக்தா தேஹவியாசக தபஸ்சதா. உங்களுடைய தபஸை உலகத்தால் தாங்க முடியாது, அதனால் நீங்கள் தேஜஸ் தேஜசிதாரயா திரிலோக ரக்ஷணார்த்தம் தூ தேஜஸ் தேஜசிதாரயா. உலகத்தையும் ரட்சிக்கணும், உங்கள் தேஜஸை உங்கள் தேஜஸ்லேயே நீங்கள் அடக்கி வச்சுக்கணும்னு பிரார்த்திச்ச பொழுது பரமேஸ்வரன் என்னுடைய தேஜஸை நான் அடக்கி வச்சுருவேன், பார்வதியும் தன் தேஜஸை தன்னிடத்தில் அடக்கி வச்சுருவேன். ஆனால் ஹிருதயத்திலேருந்து வெளிப்பட்டிருக்கக்கூடிய தேஜஸை, ஏற்கனவே வெளிப்பட்ட தேஜஸை என்ன பண்ணுறது? நான் பூமாதேவி தாங்கிப்பாள்னு சொன்னாள். வாஸ்தவத்தில் பூமாதேவியால் தாங்க முடியல இந்த தேஜஸை. அதை அக்னியும் வாயுவும் இந்த தேஜஸை கொண்டு போய் அப்படி ஒரு இடத்துல கொண்டு போய் விட்டுவிட்டாள். அது ஒரு பெரிய வெள்ள பர்வதமாட்டமாக காலக்கிரமத்தில் ஸ்வேத பர்வதமாக மாறிடுச்சு அந்த தேஜஸானது. அம்பாளுக்கு கோபம், தன் மூலமாக ஒரு குழந்தை பிறக்கிறதுக்குள்ளே தேவர்கள்லாம் அவசரப்பட்டு பரமேஸ்வரன்ட்டு வந்து பிரார்த்திச்சுட்டாளேன்னு தேவர்களுக்கு ஒரு சாபத்தை கொடுத்தாள். உங்களுக்கு உங்கள் தர்மபத்னிகள் மூலமாக குழந்தைகள் ஏற்படாமல் போகட்டும். பூமாதேவிக்கும் ஒரு சாபத்தை கொடுத்தாள். அவனேனை கருபாத்வம் பகுபாரியா பவிஷ்யசி, உனக்கு பல நாதர்கள் இருப்பார்கள், நீ ஒரே ரூபத்தோடு இல்லாமல் மாறுபடக்கூடிய ரூபத்தோடு இருப்ப. சாபம் கொடுக்கறது மாத்திரம் கொஞ்சம் உக்ரமாக இருந்ததுனால ரொம்ப அபூர்வமாக இங்கே பார்வதியை பார்வதி பாஸ்கர பிரபாங்கிறார் வால்மீகி. சாதாரணமாக அம்பாளை சொல்கிற போது சந்திரனுக்கு சமமான காந்தி கொண்டவள் அப்படி தான் சொல்கிறது வழக்கம். சூரியனை சொன்னால் கூட உத்யத்மானு சகசிராபானு உதிக்கக்கூடிய செங்கதிராட்டமாக தான் வர்ணிக்கிறது வழக்கம். இங்கே உச்சி வெயிலில் இருக்கக்கூடிய சூரியனாட்டமாக பார்வதி பாஸ்கர பிரபான்னு இந்த இடத்துல மாத்திரம்தான் ரொம்ப அபூர்வமான ஒரு ரெஃபரன்ஸ். ஒன்றே தேவர்களெல்லாம் போய் பிரம்மாவிடத்தில் போய் வருத்தப்பட்டு நிவேதனம் பண்ணாலாம், இப்படி சாபம் கொடுத்து விட்டாள் அம்பாள், என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பிரம்மாவும் அனுகிரகம் பண்ணி அம்பாளுடைய சாபத்திலேருந்து மீள முடியாது. ஆனால் உங்களுக்கு ஒரு சேனாதிபதி, சூரபத்மனையும் தாரகனையும் சிம்மபக்தனையும் வதம் பண்ணுறதுக்கு ஒரு சேனாதிபதி ஏற்படுவர். கங்காதேவி இருக்காள். இந்த கங்காதேவி அம்பாள் விளையாட்டா பரமேஸ்வரனுடைய கண்ணை மறைச்ச பொழுது உலகங்கள்லாம் ஒரே இருட்டாக போகிறபோது கவலையில் அம்பாளுக்கு கை வேர்த்து போய் அந்த வேர்வ ஜலமே கங்கையாக வந்துட்டுன்னு வேறு கிரந்தங்கள்ட இருக்குது. இது மாதிரி பல வருஷன்ஸ் இருக்குது. அந்த கங்கை ஆகாஷ கங்கையாக தேவலோகத்தில் பிரம்மாவுள்ள கமண்டலூர் இருக்காள். இந்த பரமேஸ்வரனுடைய வீரியத்தை ஸ்வேத பர்வதமாக கொண்டு போய் முன்னாடி விட்டேளே, அதே வீரியத்தை கங்கையில் கொண்டு விட்டேன்னா கங்கையிலேருந்து ஒரு பிள்ளை ஏற்பட்டு பார்வதிக்கும் சம்மதமாக இருக்கும்.
உங்களுக்கு சேனாதிபதியாக அமைய போகிறான்னு அக்னி பகவான்கிட்ட போய் பிரார்த்திக்க தேவர்கள்லாம் அக்னி பகவான் கங்காதேவியை பிரார்த்தனை பண்ண அவளும் சரீரம் ஒத்துண்டு திவ்ய ரூபலாவண்யம் கொண்ட ஒரு ஸ்திரீயாக வந்த அவள்கிட்ட அந்த வீரத்தை விட்டால் தாங்க முடியல, என்னால் தாங்க முடியலையே நான் வீரியத்தை, உடனே ஒரு ஸ்வேத பர்வதத்தில் கொண்டு போய் விட்டுடுவோன்னு சொல்ல அந்த ஸ்வேத பர்வதத்தில் நானல் காடாட்டமாக வளர்ந்து கிடக்கு, அங்கே கொண்டு போய் விடுறபோது இவளுடைய திவ்ய ரூபத்தை பார்த்து பிரமையடைஞ்சார் அக்னி பகவான். இவளுடைய சரீரத்தில் இருக்கக்கூடிய அந்த காந்தியானது சொர்ணமயமாக ஒரே அடியாக மாறி போயிடுச்சு. அந்த கங்காதேவியுடைய வேர்வேதேந்து ஏற்பட்டது தான் இரும்பு தாமிரம் முதலிய லோகங்கள். அவளுடைய மலத்திலேருந்து தகரம் ஈயம் இந்த மாதிரி லோகங்கள்லாம் ஏற்பட்டது, எல்லாம் அவளுடைய சுரூபத்திலேருந்து ஏற்பட்டது சுவர்ணமயமாக போயிடுச்சு. அப்போ இந்த சரவண பொய்கையிலிருந்து ஆறு முகங்களோட ஒரே சரீரத்தோட முருகப்பெருமானாக ஆவிர்வவித்த பிரபுவுக்கு பால் கொடுக்க வேணுமே அப்படின்னு விஷ்ணுவுக்கு கவலை. இது ஸ்காந்தத்தில் அப்படி சொன்னேன். உடனே கிருத்திகா தேவதைகள் ஆறு வேதியும் கூப்பிட்டு நீங்கள் போய் ஸ்தன்யபானம் பண்ணி வீங்கோ, உங்களுடைய புள்ளேங்கிற ஸ்தானம் உங்களுக்கு கிடைக்கும், முருகன் உங்களுக்கு புள்ளேங்கிற பெருமை உங்களுக்கு கிடைக்கும்னு சொன்ன உடனே கிருத்திகா தேவதைகள் வந்தால் அவள்கிட்ட ஒரே சமயத்தில் ஆறு பேர்த்தையும் ஸ்தன்யபானம் பண்ணாளாம். ஷண்ணம் ஷடானூத்வா ஜக்ராஹஸ்தனஜம்பயா கிரகித்வா க்ஷீரமேகாந்தா சுகுமாரவபுஸ்ததா. அப்போதான் கார்த்திகேயன்னு திருநாமம் ஏற்படுறது முருகனுக்கு. இந்த கிருத்திகா தேவதைகள் ஆறு பேர், ஏழு பேர் சொல்லிருக்க வேதத்தில், இங்கே நமக்கு ஆறு பேர் தான் விஷயம். சிறந்த வேதவித்துகள் சாஸ்திர பண்டிதர்கள்லாம் இருக்கக்கூடிய ஒரு சதஸ்தில் பெரியவா திடீர்னு கேட்டால் இந்த கிருத்திகா தேவதைகளுடைய பேர் என்னன்னு கேட்டால் எல்லாரும் கரைச்சி குடிச்சிருக்கா வேதத்தை. இருந்தாலும் பெரியவாளுடைய சந்நிதியானது பெரிய வித்வான்களெல்லாம் வாயடைச்சு போகும்படியாக செஞ்சிடும், ஊமையாக இருக்கக்கூடியவனை பேசும்படியாக வச்சிடும். பெரியவாடே சொன்னான், அம்பா துலா நிரத்னிகி அப்ரயந்தி மேகயந்தி வருஷயந்தின்னு ஆறுவே, சுப்புனிக்கான ஏழாவது ஒரு தேவத்தையே வேதம் சொல்கிறது. இந்த இடத்துல அந்த தேவத்தையுடைய விஷயம் நமக்கு இல்லை. தேஜூர் சாஸ்திரிவாள் தன்னுடைய புஸ்தகத்தில் எழுதுகிற போது இந்த ஆறு கிருத்திகா தேவதைகளுக்கும் அதிதேவதைகளாக துர்கா லட்சுமி சரஸ்வதி சாவித்ரி ராதாதேவி புவனேஸ்வரி ஆறு பேரும் இருக்கா. இவ ஆறு பேருடைய உபாசனையால் ஆறு பேருடைய அனுகிரகத்தால் துர்கையுடைய அனுகிரகத்தால் சர்வ துக்க நிவர்த்தி ஏற்படும், லக்ஷ்மியுடைய கட்டாட்சத்தால் தாரித்ய நிவர்த்தி ஏற்படும், சரஸ்வதியுடைய பிரசாதத்தால் ஞானம் சித்திக்கும், சாவித்திரியுடைய அனுகிரகத்தால் நல்ல சுக ஜீவனம் ஏற்படும், ராதையுடைய அனுகிரகத்தால் நீண்ட ஆரோக்கியம் குறையாத ஒரு வாழ்வு ஏற்படும், புவனேஸ்வரியுடைய அனுகிரகத்தால் பவபந்தத்திலிருந்து விமோசனம் ஏற்படும். அதனால் சண்முகனை உபாசிக்கக்கூடிய பக்தர்களுக்கு இந்த ஆறு தேவதைகள் மூலமாக கிடைக்கக்கூடிய ஆறு விதமான பலன்களும் சித்திக்குங்கிறத பக்தர்கள் தெரிஞ்சுக்கணும்னு எழுதியிருக்கார். இந்த குமார சம்பவம் பரம வைஷ்ணவமாக இருக்கக்கூடிய ஸ்ரீமத் ராமாயணத்தில் பரம சாம்பவமாக இருக்கக்கூடிய குமார சம்பவத்தை சொல்லி ஒன்னரை ஸ்லோகம் பலஸ்ருதியை சொல்லிவிட்டார் வால்மீகியருக்கு. குமார சம்பவச்சைவ தன்ய புண்ணியஸ்ததைவ ச பக்தஸ்ய கார்த்திகேயே காஹ குத்ஸ்த புவி மாணவஹ ஆயுஷ்மான் புத்திர பௌத்ரைஷ்ச ஸ்கந்த சாலோக்கியதாம் விரஜேதி. குமார சம்பவங்கிற வார்த்தை காளிதாசனுடைய காயினேஜ் இல்லை, வால்மீகியுடைய காயினேஜ். முத முதல்ல ராமாயணத்தை தான் யூஸ் பண்ணுற. இதை யார் சிரவணம் பண்ணுறாளோ அவர்களுக்கெல்லாம் தீர்க்கமான ஆயுசும் புத்திர பௌத்திராதி லாபங்களும் இகபரத்தில் இருக்க வேண்டிய லாபங்கள்லாம் அடைஞ்சு கடைசியில் ஸ்கந்தனுடைய சாலோக்கிய முக்தி அடைஞ்சிடுவாள்னு ஒன்னரை ஸ்லோக பரஸ்ருதி ஒரே ஒரு சர்க்கத்தை சொல்லப்பட்ட சின்ன சரித்திரத்துக்கு. ஸ்காந்தத்தில் சொல்லக்கூடிய சமயத்தில் பரமேஸ்வரன் போய் தேவர்களெல்லாம் பிரார்த்திச்ச பொழுது பரமேஸ்வரன் ஆறு முகங்களை உடையவனாக மாறி பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்பாளை பார்க்க பரமேஸ்வரனுடைய ஆறு முகங்களில் இருக்கக்கூடிய ஆறு நெத்திக்கண்கள்லேருந்து ஆறு தீப்பொறிக்கள் ஏற்பட்டு அந்த தீப்பொறிக்களுடைய தேஜஸை தாங்க முடியாமல் எல்லாரும் பரமேஸ்வரன்கிட்டயே காலில் வந்து விழுந்து பிரார்த்திக்க உடனே அக்னியையும் வாயுவையும் கூட்டி இந்த தீப்பொறிக்கள் ஆறையும் கங்கையில
சரவண பொய்கையில் கொண்டு போய் சேர்க்கும்படியாக உத்தரவு பண்ண, அங்கே சரவண பொய்கையில் கொண்டு போய் விட்ட உடனே இந்த தேஜஸானது ஒரு அழகான குழந்தையாக ஆறு முகங்களோட 12 கரங்களோட 18 கண்களோட 2 சரணங்களோட திவ்யஸ்வரூபத்தோடு கூட சண்முகனாக கங்கையில் உதிச்சதுனால காங்கேயனாக கிருத்திகா தேவதைகள்கிட்ட பால் குடிச்சதுனால கார்த்திகேயனாக ஆறு முகங்களோடு இருக்கிறதுனால சண்முகனாக பிராமணியத்தை ரட்சிப்பதற்காக ஏற்பட்டதுனால சுப்பிரமணியனாக அதே மாதிரி சிறந்த ஞானோபதேசம் பண்ணி தகப்பனாருக்கே பிரணவார்த்தத்தை உபதேசம் பண்ணதுனால பின்னாடி சுவாமிநாதனாக இப்படியெல்லாம் பல பேர்கள் அடையக்கூடிய திவ்ய குழந்தையாக அந்த தேஜஸ்தானது ஆவிர்வவிச்சதுன்னு ஸ்காந்தத்தில் கந்தபுராணத்தையும் கச்சியப்ப ரொம்ப அழகா அருவமும் உருவமாகி அனாதியாய் பதவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி பிழம்பு அது ஓர் மேனியாகி கருணை கூர் முகங்களாரும் கரங்கள் 12 கொண்டே ஒரு திரு முருகன் வந்து அங்கு உதித்தனன் உலகம் உயகே. வேதத்தில் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்களுக்கு வால்மீகி ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருக்கேன். வேதமானது எல்லா தெய்வங்களை பற்றியும் சொல்லலை, சண்முகனுக்கு ஒரு காயத்ரி சொல்லிட்டு தத் புருஷாய வித்மகே மகாசேனாய தீமகி தன்ன ஷண்முக பிரச்சோதயாது. இப்படி முருகனுடைய பிரபாவத்தை வேதம் நேரடியாக சொன்னதுனால இங்கு குமார சம்பவத்தை சொல்லி இதுக்கு மேலே கங்கை பூலோகத்தில் ஓடும்படியாக வந்த கதையை சொல்கிறாள். முதல்ல சங்கேபமாக 38வது சர்க்கத்தில் சங்கேபமாக சொன்னாள், என்னுடைய முன்னோர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய சகர மகாராஜா இந்த அஸ்வமேதம் பண்ணும் அப்படின்னு ஏன் ஆசைப்பட்ட, அதெல்லாம் விஸ்தாரமாக நான் கேட்கணும்னு ஆசைப்படுறேன்னு 39வது சர்க்கத்தில் ஆரம்பத்தில் பகவான் ஸ்ரீராமன் விஸ்வாமித்திரை பார்த்து கேட்ட உடனே விஸ்தாரமாக இந்த 39லேருந்து 44 பரியந்தம் 6 சர்க்கங்களில் சொல்லியிருக்கார். இந்த சூரிய வம்சத்தில் ராமருக்கு பல தலைமுறைகள் முன்னாடி சகரன் ஒரு ராஜா இருந்தார். அவருக்கு 2 பத்னிகள் இருந்தார், சுமதினு ஒரு பத்னி, கேசினின்னு ஒரு பத்னி. அந்த கேசினி விதர்ப தேசத்து கன்னிகை, சுமதி அரிஷ்டநேமி என்ற ராஜாவுடைய பெண். 2 பத்னிகள் இருந்தும் சந்ததி இல்லை. அப்போ பிருகு மகாராஜாவை பிருகு மகரிஷியை போய் உபாசித்தாள், 100 வருஷ காலம் பிருகுவை போய் உபாசித்தாள்னு இருக்கு. பிருகு மகரிஷி ஒரு நதி தீரத்தில் இருந்து ரொம்ப நாள் தபஸ் பண்ணதுனால அந்த நதிக்கே பிருகு பிரசிரவணம் அப்படின்னு பேர் வந்துட்டு பிருகு பரம சந்தோஷப்பட்டு இந்த 2 பத்னிகளோடு சேர்ந்து போயிருக்கார். ராஜா தபஸ் பண்ணிருக்கார், 100 வருஷம் தபஸ் பண்ணிருக்கார். உங்களுக்கு குழந்தைகள் பிறக்கும், ஒரு பத்னி மூலமாக ஒரே ஒரு பிள்ளை, அவன் மூலமாக வம்சம் விருத்தியாகும், ஆனால் வேற ஒன்றும் பெருமை இருக்காது. இன்னொரு பத்னி மூலமாக 60,000 புத்திரர்கள் பரம உத்தவர்களாக குணவான்களாக ஏற்படுவார்கள். இப்படி அனுகிரகம் பண்ண உடனே யாருக்கு என்ன மாதிரி பிள்ளை பிறக்கும்னு கேட்டால் 2 பேரும், நீங்களே தேர்ந்தெடுத்துங்கன்னு விட்டார் பிருகு. அப்போ கேசினி சொன்னால், வம்சம் விருத்தியாகும்படியாக ஒரே ஒரு பிள்ளை எனக்கு பிறக்கட்டும்னு கேட்டார். சுமதி எனக்கு 60,000 பிள்ளைகள் சிறந்த குணவான்களாக, ஜக்ராக சுமதி சுதானு சஷ்டி புத்திர சஹசிராணி, ஜக்ராக சுமதி சுதானு 60,000 பிள்ளைகள் சிறந்த குணவான்களாக எனக்கு பிறக்கட்டும்னு கேட்டாள் சுமதி. சுமதியுடைய கர்ப்பத்திலேருந்து ஒரு மாம்ச பிண்டமாக ஏற்பட்டு அதை 60,000 பாகங்கள் பண்ணி 60,000 மண் சட்டிகளில் நெய்யில் வச்சு இன்குபேட் பண்ணி 60,000 பேர் பிறந்தார்கள். கேசினியுடைய கர்ப்பத்தில் பிறந்தவன் தான் அசமஞ்சஸ்ங்கிற பிள்ளை. இந்த 60,000 பேருக்கும் காமனாக கலெக்டிவாக ஒரே ஒரு பேர் சகரபுத்திரர்கள்ங்கிறதுனால சாகரர்கள் அப்படின்னு பேர் வந்துடுச்சு. இந்த அசமஞ்சஸ்ஸு அசமஞ்சஸாகவே இருந்துட்டான். ஒரு 2 தலைமுறை முன்னாடி அசமஞ்சஸ்னு திட்டுவா குழந்தைகளை. இந்த காலத்தில் யாரும் திட்டுறவா இல்லை, திட்டினா அர்த்தம் புரிஞ்சுக்கிறவாலும் இல்லை. சமஞ்சசம் சமஞ்சசம்னா பொருத்தமானதுன்னு அர்த்தம், அசமஞ்சஸ்னா பொருத்தம் இல்லாமல் இன்அப்ராப்ரியேட்டாக ஒரு வார்த்தையை பேசக்கூடியவன், அனுச்சிதமான காரியத்தை செய்யக்கூடியவன் அர்த்தம். இவன் என்ன பண்ணிவிட்டான், குழந்தைகள் எல்லாரையும் அயோத்தியில் இருக்கக்கூடிய குழந்தைகளையெல்லாம் தூக்கி சரிவில் தூக்கி எறிகிறது, ரொம்ப ஹிம்சை பண்ணுறது. பொதுஜனங்கள்லாம் வந்து ராஜாவிடத்தில் சகரன்ட்ட வந்து முறையிட்டார், உங்கள் பிள்ளையை நீங்கள் கண்டித்து வைக்கணும், எங்கள் பிள்ளைகள்லாம் உயிரோடு இருக்காளா இல்லையான்னு தெரியல, ரொம்ப வேதனையாக இருக்குது. உடனே இது பூர்வ யுகமோனும்
சகர மகாராஜா தன்னுடைய பிள்ளைய ஒரு வார்த்தை கேட்கல, நேர காட்டில் இருக்கும்படியா சிக்ஷை கொடுத்துட்டாராம். ஜனசமூகத்திலேயே இருக்கப்படாதுன்னு சொல்லி காட்டில் எங்கேயோ ஈகாக்கா இல்லாத இடத்துல கொண்டு போய் நிறுத்தி வச்சுட்டார். பல வருஷங்கள் அப்படி தண்டனை தண்டனைகள்லாம் முடிஞ்சப்புறம் திரும்பி வந்தப்புறம் ஏண்டா அப்படி பண்ணேன்னு கேட்டார் பிள்ளைய. இது பாகவதத்தில் சொல்கிற போது இந்த அசமஞ்சஸ் வாஸ்தவத்து அசமஞ்சஸ் இல்லை, அவன் பெரிய யோகி மகாயோகி, அதனால் எந்தெந்த குழந்தைகள்லாம் உயிரிழந்தார்கள்னு பெற்றோர்கள்லாம் வந்து முறையிட்டாலோ சரியூர் தூக்கி எறிஞ்ச குழந்தைகள் எல்லா குழந்தைகளையும் திரும்பி உயிரோடு கொண்டு வந்து காட்டினார்னு பாகவதத்தில் இருக்கு. ஏன்னா குழந்தைகளை வதம் பண்ணக்கூடிய சிசுவத்தி பண்ணக்கூடிய பாபி தோன்ன வம்சத்தில் பகவான் அவதாரம் பண்ண மாட்டார், அவன் பெரிய யோகியாக இருந்திருக்கான், வெளியில் காட்டிக்கல. இந்த அசமஞ்சஸுக்கு அம்சுமான்னு ஒரு பிள்ளை பிறந்தான். சகரனுக்கு அஸ்வமேதம் பண்ணணும்னு ஒரு எண்ணம் வந்தது, சங்கல்பம் பண்ணிவிட்டேன், அஸ்வமேதத்துக்கு சங்கல்பம் பண்ணிவிட்டேன். மீதி யாகங்கள் எல்லா யாகங்கள்லேயும் ஆடு தான் யஜ்ய பசு, இந்த அஸ்வமேதத்தில் மாத்திரம் வாஜின்னு சொல்லக்கூடிய ஜாதி குதிரை அது யஜ்ய பசு. யாராவது நிறைய அஸ்வமேதம் பண்ணால் இந்திரனுக்கு பொறுக்காது, 100 அஸ்வமேதம் பண்ணக்கூடியவனுக்கு இந்திர பதவின்னு இருக்குது. தன்னுடைய பதவிக்காக போட்டி போடுறாளோன்னு சந்தேகப்பட்டு ஏதாவது குந்தகம் பண்ணுறதுக்கு பிரயத்னம் பண்ணுவன். பல இடங்களில் புராணங்களில் இதிகாசங்களில் இது மாதிரி சரித்திரங்கள் தான் இருக்குது. இந்த குதிரையை கடத்திட்டு போய் பாதாள லோகத்தில் கபிலருடைய ஆசிரமம் பக்கத்தில் கொண்டு போய் வச்சுவிட்டான். யஜ்ய பசு இல்லைன்னா யாகம் எப்படி பண்ணுறது? உடனே இந்த 60,000 பிள்ளைகளையும் கூப்பிட்டேன், நீங்கள் போய் யஜ்ய பசுவை கண்டுபிடிச்சின்னு வாங்குவோன்னு அனுப்பிச்சேன். உலகம் முழுக்க தேடினா கண்டுபிடிக்க முடியல. திரும்பி அப்பாட்ட வந்து சொன்னாள், பூமிக்கு அடியில் தோண்டிட்டு போங்கோ, குதிரை தெரிகிற மட்டும் தோண்டுங்கோ. யாவத்துரக சந்தர்ஷா தாவத் கனதமேதினீகீம். அப்படிவா தோன்றபோதுதான் 7 சமுத்திரங்கள் ஏற்பட்டது. சகரபுத்திரர்களான சாகரர்கள் தோண்டி ஏற்பட்டதுனால அந்த சமுத்திரங்களுக்கெல்லாம் சாகரம்னு பேர் வந்தது. அப்போ பாதாள லோகத்தில் இந்த குதிரை இருக்குது. கபிலர்கிட்ட போய் நமஸ்காரம் பண்ணி கேட்டிருந்தா அவர் குதிரையை கொடுத்துருக்க போகிறார். அவருக்கு ஒன்றும் இந்த குதிரையை வச்சுருந்து ஆக வேண்டியது ஒன்றும் இல்லை. இப்போ என்ன பண்ணிவிட்டா, கபிலர் தான் குதிரையை திருடிருக்கார்னு நினச்சி ஒரேடியாக வேகத்தோடு அவர்கிட்ட பிரவர்த்திச்சாலாம். அஸ்மாகம் தும் ஹி துரகம் யஜ்யம் ஹிருதவானசி அப்யதாவந்த சங்க்ருத்தாஹ திஷ்ட திஷ்டேதி ஜாப்ருவன். அஸ்மாகம் தும் ஹி துரகம் யஜ்யம் ஹிருதவானசி, யஜ்யத்துக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய வாஜின்னு சொல்லக்கூடிய ஜாதி குதிரையை நீங்கள் தான் திரிந்து வந்திருக்கேள். இப்படி ஒரு பெரிய அபாண்டமான ஒரு பழி அவர் மேலே சுமத்தின உடனே அவர் திரும்பி பார்த்தார், ஹுங்காரம் பண்ணார். 60,000 பேரும் ஷாம்பலாக போயிட்டார். ரொம்ப நாள் ஆச்சே, குழந்தைகள் போனவா வரலையேன்னு கவலைப்பட்டு தன்னுடைய பேரனான அம்சுமான கூப்பிட்டு, உன்னுடைய சித்தப்பா கடைகள் தான் நீ தேடின்னு வரணும், யஜ்ய பசுவையும் வீட்டுன்னு வரணும்னு அனுப்பினார். அந்த இடத்துல நப்தாரம் அப்ரவீத் ராஜான்னு இருக்கு ஸ்லோகம். நப்தானா கொள்ளு பேருன்னு அர்த்தம். ஆனால் அம்சுமான் உறவால் பேரன் தான், கொள்ளு பேரன் இல்லை சகரனுக்கு. ரொம்ப நாள் முன்னாடி திருப்பிகன் பெரியவாள்கிட்ட இதை கேட்டேன், இப்படி இருக்கேன்னு கேட்டேன். அவள் சொன்னால், ரொம்ப நாள் கழித்து குழந்தை பிறந்திருக்கார், 100 வருஷம் தபஸ் பண்ணிருக்காருன்னு பிருகு மகர்ஷியை குறித்து. அதனால் ரொம்ப நாள் கழித்து தபஸ் பண்ணி இந்த குழந்தை பிறந்து அப்புறம் ஒரு பேரன் பிறந்ததுனால கொள்ளு பேரனுடைய வயசு தான் ஆயிருக்கு பேரனுக்கு. வயசு வித்தியாசத்தை வச்சுன்னு நப்தான்னு சொல்லியிருக்கார். உறவால் பௌத்திரம்தான். இந்த அம்சுமான் தேடிட்டு போனார். அங்கே போய் கபில முனிவரை பார்த்தார். ஒரேடியாக ஷாம்பல் மலையாட்டமாக குமிஞ்சு கிடக்கு தன்னுடைய பிதிர்வியர்கள். பிதிர்வியர்னா அப்பாவோட கூட பிறந்தவா, சித்தப்பா பிதிப்பா ரெண்டு பேரையும் குறிக்கும் பிதிர்வியர்கிற சப்தம். பிதிர்வியர்கள் அப்படியே ஷாம்பலாக போயிருக்கிறத பார்த்தா, இவாளுக்கெல்லாம் சம்ஸ்காரம் பண்ணலவேன்னு கவலை. அந்த குதிரையை கபில முனிவருடைய அனுகிரகத்தோடு திரும்பி பெற்றுக்கொண்டு வரார். இவர் சம்ஸ்காரம் பண்ணலாம்னு நினைக்கிற போது கருளாழ்வார் அனுபவிச்சு, இவாள்லாம் பிராமணனுடைய பார்வையால் அழிஞ்சு போயிருக்கா, இவாளுக்கு சாதாரணமான ஜலத்தால் சம்ஸ்காரம் பண்ணப்படாது, கங்கா ஜலத்தால் தான் பண்ணும், கங்காம்பகா அருகந்தினே தரது அப்படின்னு பாகவதத்தில் சொன்னேன். அருகந்தின்னு பதம் சொன்னதுனால வாஸ்தவத்தில் ஏதோ சாபத்தால் அழிஞ்சு போயிட்டான்னு நாம் நினச்சாலும் கூட மகானுடைய கட்டாட்சம் பற்றி இவாளுக்கு உயிர் பிரிஞ்சிருக்கு.
அதனால் இவாளுக்கு கங்கா ஜலத்தை தவிர வேறு ஒரு ஜலமானது அவளுக்கு போகாது. தே டிசர்வ் நத்திங் லெஸ் தன் தி கங்கா. கங்கா அம்பகா அருகந்தி நேதரத்து. கங்கை பூலோகத்தில் ஓடாத காலம். குதிரையை கொண்டு வந்து தாத்தாவிடத்தில் சேர்த்தார் அம்சுமா. சகரனும் அந்த குதிரையை வச்சிருந்து அஸ்வமேதத்தை புரிஞ்சு பண்ணிவிட்டேன். கதை எப்படி சுருண்டு வரபொழுது பெரிய தர்ம சூக்ஷ்மங்கள்லாம் உள்ளே அடங்கியிருக்கு. பிள்ளைகள் 60,000 பேர்னு போயிட்டா, அவளுக்கு சம்ஸ்காரம் பண்ண பாடு இல்லை, இவர் யாகம் பண்ணாலே பண்ணலாமோன்னார். பிள்ளைகள் உயிரோடு இருக்கிற பொழுது தீட்டெல்லாம் வரத்துக்கு முன்னாடி அஸ்வமேதத்துக்கு சங்கல்பம் பண்ணி விட்டார். அதனால் சங்கல்பம் பண்ணி விட்டார். புத்திரனே தவறி போனால் கூட இந்த வேத கர்மாவானது வேதம் சொன்ன கர்மா சங்கல்பம் பண்ணினதுனால அது நின்று போகாதுன்னு காட்டுறாளிங்க. அது மாதிரி தான் சாத்தும் பெரியவாள்லாம் சொல்லுவார். அவள் டிப்ளிகன் பீபா ஒரு நாளைக்கு பேஷண்ட் இருக்கோது சொன்னான், சாதத்துக்கு சமைக்கிறதுக்குன்னு காலத்தால் 5 மணிக்கு ஸ்நானம் பண்ணி ஒரு குடஞ்சலத்தை கிணத்துலேருந்து இறைச்சி அப்படிதானே அந்த காலத்தில் பண்ணுவா. ஒரு குடஞ்சலத்தை இறைச்சி எடுத்து விட்டால் கூட சாதம் ஆரம்பிச்சதாக கணக்கு. மறுநாள் காலத்தால் பரையடி தர்ப்பணம் முடிகிற மட்டும் எந்த விதமான தீட்டும் இவனை வந்து பாதிக்காது. இது மாதிரி விவாக தீட்சை இருக்கிறவாளுக்கு அப்படி தான். இது மாதிரி சில விதிவிலக்குகள்லாம் தீட்டு எந்த சமயத்தில் பாதிக்காதுங்கிறதுக்கு சில விதிவிலக்குகள்லாம் சாஸ்திரம் சொல்லியிருக்க. அஸ்வமேதத்தை பூர்த்தி பண்ணிவிட்ட, ஆனால் குழந்தைகளுக்கு இன்னும் சம்ஸ்காரம் பண்ணி அவ சத்தி அடையலை. சகர மகாராஜா பல ஆயிரக்கணக்கான வருஷங்கள், ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா 30,000 வருஷம் 32,000 வருஷம் அப்படியெல்லாம் இருந்திருக்கா. ஆவரேஜாக 30-32,000 வருஷம் ஒவ்வொருத்தருக்கும் ஆயுஷ்காலம். சகரன் தன் ஆயுஷ்காலத்தில் இந்த கங்கையை கொண்டு வர முடியலே பூலோகத்துக்கு. அப்புறம் சகரன் புண்ணியலோகம் போய் சேர்ந்த உடனே ஜனங்கள் எல்லாரும் அடுத்தாப்பில் அவனுடைய பிள்ளையாக இருக்கக்கூடிய அசமஞ்சஸ ராஜாவாக வேணும்னு விரும்பலை, பேரனாக இருக்கக்கூடிய அம்சுமான்தான் ராஜாவாக வரணும்னு விரும்பினாள். அப்போ அம்சுமான் ரொம்ப தர்மாத்மாவான். அம்சுமந்திரம் சுதார்மிகம். அம்சுமானுடைய காலத்துலேயும் கங்கையை கொண்டு வர முடியல. அம்சுமானுடைய பிள்ளை திலீபம் அவனுடைய காலத்துலேயும் கொண்டு வர முடியல. கிட்டத்தட்ட 100,000 வருஷம் ஓடி போயிடுச்சு. திலீபனுடைய பிள்ளை பகீரதம். இந்த பகீரதன் என்ன பண்ணார், தன்னுடைய மந்திரிகள்கிட்ட ராஜ்ய நிர்வாக பொறுப்பை முழுக்க கொடுத்துட்டு இவர் கோகர்ண க்ஷேத்திரத்தில் வந்து தபஸ் பண்ணார். 1,000 வருஷம் பிரம்மாவை குறிச்சு, ஏன்னா தேவலோகத்தில் இருக்காள் கங்கை. தேவலோகத்தில் ஓடுற போது அவளுக்கு மந்தாகினின்னு பேர். பூலோகத்தை வரும்போது தான் கங்கைன்னு பேர். அப்புறம் பாதாள லோகத்தில் போகவதின்னு பேர். பிரம்மாவுடைய கமண்டலூல பகவான் திருவிக்ரமாவதாரம் பண்ண பொழுது அந்த திருவிக்ரமமூர்த்தியுடைய பாதத்தை அலம்பி தன் கமண்டலூல தேக்கி வச்சுருக்கார் கங்கையாக, தேக்கி வச்சு மந்தாகினியாக தேக்கி வச்சுருக்கார் பிரம்மா. அந்த பிரம்மா ரிலீஸ் பண்ணால்தான் பூலோகத்துக்கு கங்கை வருவாள். பிரம்மாவை குறித்து தபஸ் பண்ணாள். 1 மாதத்துக்கு 1 முறை தான் ஆகாரமா. இந்திரியங்களுக்கெல்லாம் ஜெயிச்சு 2 கையும் தூக்கி அப்படி மேலே வச்சுண்டு ஊர்துவாகு பஞ்சதபாக மாஹாசாகாரோஜிதேந்திரியா பஞ்சாக்னி தபஸ்ஸாம். பஞ்சாக்னி தபஸ்னா வெயில் காலத்தில் நல்ல சித்திர வைகாசி அக்னி நட்சத்திர வெயிலில் 4 பக்கத்துலேயும் அக்னி ஜொலிச்சு எரிஞ்சுட்டு இருக்கணும். மேலே கூரகேரே இருக்கப்படாது. சூரியன் உஷ்ணம் நேர தரையில் வந்து வேணும். இதுக்கு நடுவில் உட்காந்து பகவானை தியானம் பண்ணி தபஸ் பண்ணும். அதான் பஞ்சாக்னி தபஸ்னு பேர். ஊர்துவாகு பஞ்சதபாகா மாசாகாரோ ஜிதேந்திரியா. இப்படி 1,000 வருஷம் தபஸ் பண்ணால் பிரம்மா பிரத்யட்சமாக அனுபவிச்சார். என்ன வரம் வேணும்னு கேட்டாள். பிரம்மாவை பார்த்து ரொம்ப ரொம்ப ரசமாக ஒரு விஷயம் சொல்லியிருக்கேன், அதாவது நான் பண்ணியிருக்கக்கூடிய தபஸால் நீங்கள் திருப்தி அடைஞ்சேன்னா கங்கை பூலோகத்தில் ஓடணும். என்னுடைய மூதாதையர்கள் சகரபுத்திரர்கள் 60,000 பேரும் என் கையால் இந்த திலோதகத்தை வாங்கிக்கணும், அவளுக்கு சத்தியது கிடைக்கணும். சகரஸ்யாத்மஜா சர்வே மத்தா சதிதமாப்னுயு. அது மாத்திரமில்லை, தேயாச்ச சந்த திர்தேவ நாவசீதே குலஞ்சனஹா இக்ஷ்வாகூனாம் குலே தேவ யஷமேஸ்து வரஃபரஹா. எங்கள் வம்சத்தில் கல்யாணம் ஆச்சுன்னா காலாகாலத்தில் குழந்தைகள் பிறக்கணும். குழந்தைகள் பிறந்தா போகாது, குழந்தைகள் யாரும் கண் கலங்கப்படாது, எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும். தேயாத சந்ததிர்தேவன் ஆபசீதே குலஞ்சனகா இக்ஷ்வாகு வம்சத்தில் இதுதான் நான் உங்கள்கிட்ட பிரார்த்திக்கக்கூடிய வரம்னு சொன்னேன். நான் கங்கை அனுப்பிச்சிடுவேன் தேவலோகத்துலேருந்து, ஆனால் கங்கையுடைய வேகத்தை கீழே விழக்கூடிய வேகத்தை
பூமாதேவி தாங்க மாட்டாள். அதை தாங்கிறதுக்கு பரமேஸ்வரன் ஒத்தரை தவிர வேற ஒத்தர் எனக்கு தெரியல. கங்காயாக பதனம் ராஜன் நீ பிருத்திவீன சகிஷ்யதி தாஹம் வைதாரயி தும்பீர நாஹன்யம் பஷ்யாமி சூரினஹா. உடனே பிரம்மா கிளம்பி போன உடனே ஒரு வருஷ காலம் பரமேஸ்வரனை குறித்து தபஸ் பண்ணுற. ஒரு கால் கட்டவர்களால் ஊன் இருக்கார் பூமியில் பகீரதன். அந்த ஊனின வேகம் என்ன ஆச்சுன்னா பூமாதேவி கொஞ்சம் ஆடி போயிட்டாளாம். தேவதே வேகதே தஸ்மின் சொங்குஷ்டாக்ர நிபீடிதாம் கிருத்வா வசுமதீம் ராமா. ரொம்ப கடுமையாக தபஸ் பண்ணாள் ஒரு வருஷ காலம். கிருத்வா வசுமதீம் ராமா சம்பத்சரமுபாசதா. உடனே பசுபதியாக கங்காதரனாக சந்திரச்சூடனாக பிரகாசிக்கக்கூடிய பிரபு எதிர்த்தாப்பில் ஆவிர்வவிச்சார். நீங்கள் உங்கள் ஜட்டாகதாபத்தில் கங்கையை தரிச்சுண்டு வேகத்தை குறைச்சி பூமியில் அனுப்பணும், இதான் நீங்கள் எனக்கு கொடுக்க வேண்டிய வரம்னு பிரார்த்திச்சார். சரி நான் தரிக்கிறேன்னு விட்டாள் பரமேஸ்வரன். இந்த இடத்துல ராமாயணத்தில் டைரெக்டாக ஒன்றும் இல்லை, பாகவதத்தில் சங்கேபமாக சொன்னாலும் இதை சொல்லியிருக்கார். கங்காதேவி வந்து கேட்டாலாம் பகீரதன்ட்ட, நீங்கள் மட்டும் நான் பூலோகத்தில் ஓடணும்னு வரம் கேட்டு வாங்கி விட்டாளே, எல்லாரும் வந்து ஸ்நானம் பண்ணி அவாவா பாபத்தை விட்டுட்டு போயிடுவாளே, இந்த பாபத்தை நான் எப்படி கரைச்சிப்பேன்னு தெரியவே. அப்போ சூரிய வம்சமோனும் அவளுக்கு உடனே அந்த பிரதிபை வேலை செய்யும். யாராவது மகான்கள் பெரிய ஞானிகள் வந்து நமஸ்காரம் பண்ணி உங்கள்கிட்ட நமஸ்காரம் பண்ணிவிட்டு ஸ்நானம் பண்ணுவாள். புண்ணிய நதிகளுக்கெல்லாம் நமஸ்காரம் பண்ணோம் ஸ்நானம் பண்ணதுக்கு முன்னாடி. அதனால தான் நேற்றைய தினம் பார்க்குற பொழுது சருவை நமஸ்காரம் பண்ணுன்னு விஸ்வாமித்திரர் சொன்னார்னு, சரியு விஸ்வாமித்திரர் ரெண்டு பேருக்கும் நமஸ்காரம் பண்ணாள்னு சொன்னேன். சில புஸ்தகங்களில் சரயுக்கும் அந்த சரியு எந்த கங்கையில் போய் சேர்றாளோ அந்த கங்கைக்கும் ரெண்டு நதிக்கும் நமஸ்காரம் பண்ணாள் சுவாமியும் லக்ஷ்மணனும்னு இருக்குது. பகவானே நமஸ்காரம் பண்ணிருக்காருனா நாம் நமஸ்காரம் பண்ண வேண்டாமா? புண்ணிய நதிகளில் உடனே கால் எடுத்து வைக்கப்படாது, நமஸ்காரம் பண்ணி ஆச்சமனம் பண்ணி நான் தாயாரை போல அவள்கிட்ட அனுமதி வாங்கிட்டு அப்புறம் தான் இறங்கணும் ஸ்நானத்துக்கு. அப்படி மகான்கள் யாராவது உங்கள்கிட்ட ஸ்நானம் பண்ணுவா, அவள் ஸ்நானம் பண்ணாள்னா அது மட்டும் உங்கள்கிட்ட யார் எத்தனை கோடிக்கணக்கான ஜனங்கள் எத்தனை பாபத்தை விட்டுருந்தாலும் அத்தனை பாபங்களும் போயிடும், உங்கள்கிட்ட வந்து ஒட்டிக்காது. அவள்கிட்ட போய் ஒட்டிக்கும் போனாள் ஒட்டாது. அவள்கிட்ட சர்வ பாபத்தையும் போக்கக்கூடிய பகவான் ஹிருதயத்தை பிரகாசிக்கிறாள். சாஹதவோன்யாசீனாந்தாக பிரமிஷ்டாக லோகபாவனாக ஹரந்தி அகம் தே அங்கசங்காத் தேஹேஷ்வாஸ்தேஹ்யகவித்ஹரி. இது பாகவதத்தில் போய் பிரம்மனிஷ்டா சொன்னேன். இந்த ஸ்லோகத்தெல்லாம் பார்க்குற போது நான் எப்போதும் மகாபிரிவாளன் நினச்சி ஒரு வந்தனம் அடிக்கிறது. அவள் ஸ்நானம் பண்ணாத தீர்த்தமே இருக்காது பாரத தேசத்தில். அவள் ஸ்நானம் பண்ணி அவளுக்கு புண்ணியம் அடைய வேண்டியது ஒன்றும் இல்லை, போக்கிக்க வேண்டிய பாபமும் இல்லை. அவள் சுத்தம் பிரம்மஸ்வரூபமாக இருந்தா. ஆனால் நம்ம மாதிரி இருக்கிறவாள்லாம் போய் ஸ்நானம் பண்ணி பாபத்தை விட்டுட்டு வந்துடுவோமோனோ, பெரியவா ஸ்நானம் பண்ணானா அத்தனை பாபங்களும் நிவர்த்தியாகி மறுபடியும் அந்த நதி சுத்தமாயிடுவாள். அதனால்தான் மகான்கள் நம்ம மகாபிரிவாளை போல யாரோ ஞானிகள் அவள் போய் தீர்த்தங்களில் போய் தீர்த்த அவகாக ஸ்நானம் பண்ணுறாள். இப்படி கங்காதேவிக்கு ஆறுதல் சொன்னாள் பகீரதன். அங்கேருந்து தேவலோகத்திலேருந்து ரிலீஸ் பண்ணார் பிரம்மா. இந்த கங்காதேவி என்ன நினைச்சாளா, பரமேஸ்வரன்ட்டு தன்னுடைய வேகத்தை காட்டணும்னு நினைச்சாள். உனக்கு இத்தனை வேகமா, உன் வேகத்தை உன் கொட்டத்தை அடக்கிறேன் பாருன்னு பரமேஸ்வரன் தன் ஜட்டாகலாபத்திலேருந்து வெளியில் போகிறதுக்கு வழி தெரியாதபடி கங்கை திண்டாடும்படியாக வச்சு விட்டாள். அங்கேயே சுத்தி சுத்தி வராளாம் வெளியில் போகிறதுக்கு வழி என்னன்னு பல வருஷங்கள் கண்டுபிடிக்க முடியலையாம். தத்ரீவாபம் பிரமத்தேவி சம்வத்சரகணாம்பகூரு. அப்புறம் பரமேஸ்வரனா கிருபை பண்ணி வெளியில் போகிறதுக்கு வழிபட்ட பொழுது ஏழு பிரவாகங்களாக பிரிஞ்ச, மூணு பிரவாகங்கள் கிழக்க நோக்கி மூணு பிரவாகங்கள் மேற்க நோக்கி, ஒரே ஒரு பிரவாகம் அலகநந்தான்னு சொல்லக்கூடிய பிரவாகமானது பகீரதனுடைய தேர் பின்னாடி போகிறது. கங்கை பூலோகத்தில் முத முதல்ல ஸ்பர்ஷம் பண்ணக்கூடிய இடம் ஹரித்வார். அந்த ஹரித்வாரில் முக்கியமான ஸ்நான கட்டம் பரமேஸ்வரன்ட்டேந்து வந்திருக்காளோன்னு அதை ஞாபகப்படுத்தக்கூடிய ரீதியில் ஹர்கி பவுடின்னு பேர் முக்கியமான ஸ்நான கட்டத்துக்கு. ஹரித்வார் போய் பார்த்தவாளுக்கெல்லாம் தெரியும், அங்கே ஒரு இரும்பு சங்கிலி கட்டி போட்டிருப்பான் அந்த கரையிலேருந்து ஒரு நாலஞ்சு அடி தூரத்தில். இந்த கரைக்கும் அந்த சங்கிலிக்கும் நடுவில் தான் ஸ்நானம் பண்ணும். அந்த சங்கிலியை தாண்டி சில அசடிகள் பைத்தியக்காரத்தனமான ஒரு சாகசத்தில்
ஏதோ ஸ்கூலில் இருக்கிறபோது பேபி பூல் தான் ஸ்விம் பண்ணுது, அப்புறம் 50 வருஷம் ஸ்விம்மிங்கே பண்ணலை, இன்றைக்கி நான் போய் கங்கையில் ஸ்விம் பண்ணுறேன்னு ஆரம்பித்தாங்கண்ணா. அப்புறம் சுக்லபக்ஷ பிரதம தான், ஜாகிரதையாக இருக்கணும், அது போய் பரீட்சை பண்ணக்கூடாது. அவ்வளோ வேகமாக இருக்க சாயங்காலத்தில் கங்கைக்கு ஒரு ஆரத்தி எடுத்து தொன்னேரம் இந்த சின்ன அகல் வழக்கெல்லாம் முதக்க விடுவேன். அந்த வழக்குகள் முதந்து போகக்கூடிய வேகத்திலேருந்து கங்கையுடைய வேகம் இருக்குது எப்படி இருக்கும்னு அனுமானம் பண்ண முடியும். அதுவே ரொம்ப வேகமாக இருக்கும். வேகம் குறைஞ்ச நிலையிலேயே கங்கையுடைய வேகம் ஹரித்வாரத்தில் இவ்வளோ இருக்குன்னா தேவலோகத்தில் அந்த வேகம் மந்தாக்கியினுடைய வேகம் எப்படி இருக்கும் யாரு நினச்சி பார்க்க முடியும்? பரமேஸ்வரன் வேகத்தை குறைச்சி 7 பிரவாகங்களாக பெருகும்படியாக விட்டால் அலகனந்தாங்கிற பிரவாகம்தான் பகீரத்துடைய தேர் பின்னாடி பகீரதரதானுகா. பூலோகத்தில் வரும்போது என்ன ஆயிடுத்து, ஜென்னு மகர்ஷின்னு ஒரு மகர்ஷி அவருடைய ஆசிரமத்தில் உள்ள புகுந்து ஆசிரமத்தை முழுக்க இன்னண்டேட் பண்ணி விட்டாள் கங்கை. அவர் மகா தபஸ்வியோனோ அவர் ஒன்றும் கவலைப்படல, அச்சுதாயன மகான்னு சொன்னார், கங்கையை முழுக்க பானம் பண்ணி விட்டார். அகஸ்தியருக்கு பிராதாவாக இருந்திருக்கிறோம் என்னமோ தெரியாது, ஜென்மாந்தரத்தில் அகஸ்தியர் சமுத்திரத்தை முழுக்க ஆசமனம் பண்ணார்னு சரித்திரம் பிரசித்தம். இவர் கங்கையை முழுக்க ஆசமனம் பண்ணி விட்டார். எல்லாரும் ஓடி வந்தார், நீங்கள் கங்காஜலத்தை ஆசமனத்துக்கு எடுத்துங்கோ, ஆனால் கங்கையை முழுக்க ஆச்சமனம் பண்ணுவாங்கோ, பகீரதன் படாத பாடுபட்டு பூலோகத்தில் கொண்டு வந்திருக்கான் இந்த கங்கையை, நீங்கள் மறுபடியும் லோகக்ஷேமத்துக்காக கங்கையை வெளியில் விடணும்னு கேட்ட பொழுது 2 காது வழியாக ரிலீஸ் பண்ணலாம். யோக சக்தி உத்தரால் கங்கையை பானமும் பண்ண முடியாது, பானம் பண்ண தீர்த்தத்தை வெளியிலையும் விட முடியாது, காது வழியாக வெளியில் விட முடியாது. மனுஷாலாக இருந்தால் அப்படி தான், அவர் பெரிய தபஸ்வியாக இருந்ததுனால யோகசக்திகள்லாம் இருந்ததுனால ஸ்ரோத்ராபியாம் அசுஜத் புனஹ தஸ்மாத் ஜின்னு சுதா கங்கா புரோஹோச்சதே ஜான்னவீதிஜா. அதனால்தான் ஜென்னுடைய சரீரத்திலேருந்து வந்ததுனால ஜான்னவி ஜான்னவின்னு ஒரு பேரானது கங்கைக்கு ஏற்பட்டது. பாலப்பிரிவாக ஒரு அனுகிரக பாஷணத்தில் 2 வருஷம் முன்னாடி ரொம்ப ரசமாக ஒரு விஷயம் சொன்னான். சாதாரணமாக நமக்கு சின்ன குழந்தைகளாக இருக்கிறது உபநயனமான உடனே என்ன சொல்லி கொடுப்பா பெரியவாள்லாம், ஜலஸ்பர்ஷத்துக்காக போகிறதா இருந்தால், சௌச்சம் பண்ணிக்கிறதா இருந்தால் அந்த பூனலை மாலையாக மாட்டிண்டு காதில் சொருகிக்கணும்னு சொல்லி கொடுப்பா. அது ஏன் காதில் சொருகிக்கணும்னா, கீழே மலமூத்திர விசர்ஜனம் பண்ணுற போது இந்த யக்யோபீதமானது கீழே எழுந்துட்டுனா அது கொஞ்சம் சுத்தி குறைச்சலாக போயிட வேண்டாம். அதோடு கூட காதுலேருந்து வலது காதுலேருந்து கங்கை வந்ததுனால அந்த காதில் வலது காதில் போய் சொல்லின்னு விட்டால் கங்கை சம்பந்தத்தால் சுத்தி குறையாமல் இருக்கு யக்யோபீதத்துக்குன்னு ஒரு தாத்பரியம். இது பெரிய வாசம் தான். இன்றைக்கும் அந்த சம்பிரதாயம் ரொம்ப பேர் அனுஷ்டானம் பண்ணிட்டு இருக்க. ஆபத் தர்மத்தில் ஸ்ரோத்ராச்சமனம்னு ஒன்று, அதாவது தீர்த்தமே கிடைக்கிற ஆச்சமனம் பண்ணோம்னா வலது காதை தொட்டுன்னு ஸ்ரோத்ராச்சமனம்னு சொல்லுவா. ஏன்னா 2 காது வழியாகவும் ஜென்னு கங்கையை ரிலீஸ் பண்ணாலும் கூட வலது காது விசேஷமாக இருக்கிறதுனால அந்த வலது காது தொட்டுக்கிறது கங்கையை போய் ஸ்பர்ஷம் பண்ணுற மாதிரி ஆபத் காலத்தில் அனுஷ்டானம் பண்ணக்கூடிய ஆச்சமனக்கிரமமாக சொல்லியிருக்கேன். இந்த கங்கை ஓடி வரும்பொழுது பாதாள லோகத்தில் பின்னாடி ஓட போகிறேன், அங்கே போனால் ஒரே சாம்பலாக கிடக்கக்கூடிய சகரபுத்திரர்கள் சாகரர்கள் அவ்வளோ பேரையும் உத்தாரணம் பண்ணி அவளுக்கு சத்தி கிடைக்கும்படியாக கொண்டு விட்டாள் கங்காதேவி. பிரம்மா ஆவிர்பவித்து பகீரதனை கொண்டாடி, உங்கள் அப்பாவால் முடியல, உங்கள் தாத்தாவால் முடியல, உங்கள் கொள்ளு தாத்தாவால் முடியல, வேறு யாரும் செய்ய முடியாத ஒரு காரியத்தை நீ செஞ்சிருக்க, அதனால் இந்த கங்கை உலகத்தில் ஓடிட்டுருக்கிற மட்டும் உன்னுடைய மூதாதையர்கள் சகரபுத்திரர்கள் பிரம்மலோகத்தில் போய் சௌக்கியமாக இருக்க போகிற, இப்படியெல்லாம் ரொம்ப விசேஷமாக கொண்டாடி அனுகிரகம் பண்ணாள் பகீரதனுக்கு. இந்த கங்கை பூலோகத்தில் ஓடி வரத்துக்கு காரணமாக இருந்த பகீரதனுடைய பிரயத்னத்தை ரொம்ப கொண்டாடி பகீரத பிரயத்னம்னு சொல்கிறோம். பகீரதனுடைய தபஸால் அவளுடைய பிரயத்னத்தால் கங்கை ஓடி வந்ததுனால அவளுக்கு பகீரதனுடைய புத்திரியுடைய ஸ்தானம் ஏற்பட்டு பாகீரதின்னு ஒரு பேர். மூலகங்கள்லேயும் ஓடுறதுனால திருப்பதகான்னு ஒரு பேர். விஷ்ணுவுடைய பாதத்திலேருந்து வந்ததுனால விஷ்ணுபதி அப்படின்னு ஒரு பேர். இது ஒரு கிட்டத்தட்ட 1 லட்சம் வருஷங்களுக்கு 3-4 தலைமுறைகளுக்கு நம்ம மூதாதையர்கள்ட சில பேர் சத்திதி அடையாமல் இருக்காள், பிதர்களோடு சேராமல் இருக்கா, அவளை சேர்த்து சம்ஸ்காரத்தால் அவளுக்கு பிதர்களுக்கு உரிய ஒரு கௌரவத்தை கொடுக்கணும், இதுக்கு தபஸ் பண்ணணும், கங்கையை பூலோகத்தில் கொண்டு வரணும்னு எவ்வளவு அக்கறையோடு 1 லட்சம் வருஷமாக 3-4 தலைமுறையாக இதை அக்ராஸ் ஜென்ரேஷன்ஸ் டிரான்ஸ்மிட் பண்ணி வந்திருக்கா. பின்னாடி வந்த தலைமுறைகளும் ஏதோ அவளுக்கு என்ன ஆனால் நமக்கு என்ன வந்துடுச்சு அப்படின்னு இல்லாமல் அவள் சத்திதி அடையணும்னு எவ்வளவு பாடுபட்டிருக்காள். அதனால தான் பிதர்களுக்கு ரொம்ப பிரீத்திகரமான பாகம் இந்த கங்காவதனம்.
ஸ்ரீமத் ராமாயணத்துல 35-44 கங்கா அவதரண சரித்திரம் சாந்த காலங்களில் பிராமணா சாப்பிட்ற போது அவ கேட்கும்படியாக வாயை விட்டு படிக்கிறது வழக்கம். இந்த 10 சதியமும் படிக்கிறதுக்கு ஒரு வேகமாக படித்தா 20-25 நிமிஷம் ஆகும், கொஞ்சம் விசிராந்தியாக படித்தா 30-35 நிமிஷம் ஆகும். அத்தனை நாழி பிராமணாளுக்கு பரமாதினப்புறம் தீர்த்தம் கொடுத்தப்புறம் படிக்க ஆரம்பித்தா அத்தனை நாழி சாப்பிட்டு இருக்க மாட்டாள். அதனால் சம்பிரதாயத்தில் பெரியவாள் என்ன சொல்லுவா, அன்னைக்கு சார்தத்தன்னைக்கு கார்த்தால் ஸ்நானம் பண்ணி சந்தியானம் பண்ணி துளசி பறித்து சந்தனம் அரைச்சி அதெல்லாம் பண்ணி வைக்கிறோமோனோ அப்போவே 7 சர்க்கங்களை படித்து விடுது. 41 முட்டும் 35-41 முட்டும் படித்து வச்சு விடுது. பிராமணா சாப்பிட்ற போது 42, 43, 44 இந்த 3 சர்க்கங்களை மாத்திரம். ஏன் 42 ஆரம்பிக்கணும், ஒரே 1 சர்க்கம் மிச்சம் வச்சுக்கப்படாதா? என்கிட்ட யாரோ ஒருத்தர் கேட்டேன், 42 தான் பிரம்மா வரம் கொடுக்குறார், பிரம்மாட்ட வரம் கேட்கிறார் பகீரதன். தேயா சசந்தே நவசீதே குலஞ்சனஹா இக்ஷ்வாகூனாம் குலேதே யஷமேஸ்து வரப்பரஹா. அப்படி வரம் கேட்கறது 42வது சர்க்கத்தில் இருக்கிறதுனால 42, 43, 44 இந்த 3 சர்க்கங்களையும் பாராயணம் பண்ணுறது. அதே மாதிரி பாகவதத்தில் வாமன சரித்திரம் 9 அத்தியாயங்கள் 15-23 8வது ஸ்கந்தத்தில் அங்கே தெய்வே பித்ரே அதமானுஷே எத்திரகர்த்தனானு கீர்த்தேதா தத்தேஷாம் சுகிருதம் விதுகு. இந்த 2 சரித்திரங்களையும் சார்ந்த தினங்களில் பாராயணம் பண்ணுறது சம்பிரதாயத்தில் பெரியவாள்லாம் வச்சுருக்கா. இந்த கங்காவதனத்தை முழுக்க பாராயணம் பண்ண முடியல, ஏன்னா 42, 43, 44 அந்த 3 சர்க்கங்களையாவது பாராயணம் பண்ணோம். சார்த தினத்தில் மாத்திரமில்லை, தர்ப்பண தினங்கள் அமாவாசை மாசப்பருப்பு எந்த தர்ப்பணமாக இருந்தாலும் தர்ப்பண தினங்களில் பாராயணம் பண்ணால் அதனால் பிதர்கள் தேவதைகளெல்லாம் திருப்தி அடைகிறார். இது நிறைய தனத்தை கொடுக்கக்கூடுதுன்னு விட்ட. தன்யம் யசஸ்யமாயுஷ்யம் புத்திரியம் ஸ்வர்க்யம் அதீவச்சா. நல்ல கீர்த்தியை கொடுக்கும், தீர்க்கமான ஆயுஷை கொடுக்கும், சத்புத்திரர்களை கொடுக்கும், ஸ்வர்க்கப்பிராப்திக்கு ஹேதுவாக இருக்கும். யஸ்ராவயதி விப்ரேஷு க்ஷத்ரியேஷு இதரேஷு ச பிரியந்தே பிதரஸ்தஸ்ய பிரீஹியந்தே தெய்வதானி ச. பிராமணோத்தமர்களும் ராஜரிஷிகளும் கேட்கும்படியா யார் செய்கிறாளோ அவளுடைய பிதர்கள் தேவதைகளெல்லாம் திருப்தி அடைகிறாள். இதம் ஆக்யானம் அவ்யக்ரஹ கங்காவதரணம் சுபம் யஸ்ருணோதி சகாகுத்ஸ்த சர்வான் காமான் அவாப்னுயாத் சர்வே பாபா பிரணஷ்யந்தி ஆஹாயுஹு கீர்த்திஷ்ச வர்தத்தேகே. அவ்யக்ரஹ கொஞ்சம் கூட மனசில் இருக்கக்கூடிய சாந்தம் மாறாமல் யார் இதை கேட்குறாளோ யார் பாராயணம் பண்ணுறாளோ. ஏன் இந்த அவ்யக்ரஹான பதம் போட்டாள்னா எனக்கு ஒரு காரணம் தோணித்து ஒரு நாளைக்கு சில வேதவித்தைகள்கிட்ட பேசிட்டு இருக்கோது சொன்னேன். ஏன்னா சாதத்தில் அவள் பிராமணனுக்கு இறைய போட்டு பரமாறி இவன் பாராயணம் பண்ணக்கூடிய கட்டம் வரும்போது 2 மணி, 3 மணி ஆயிடலாம். அத்தனை நாள் காற்றாலேருந்து ஒன்றும் ஒரு பொட்டு ஜலம் கூட சாப்பிடாமல் அப்படி தான் இருக்கணும். சாதத்துக்கு முதல் நாளும் ராத்திரி ஆகாரம் கிடையாது ஒரு பொழுதுன்னு பேர். முதல் நாள் பகல்ல பண்ண போஜனத்தோடு சரி 24 மணி நேரம் ஆயிடுத்து உள்ள ஆகாரம் போய். அந்த சமயத்தில் யாராக இருந்தாலும் சாதாரணமாக கோபம் வருது ரொம்ப சகஜம். ஆனால் எத்தனை நாழி ஆனாலும் கோபம் வராமல் சாந்தமாக இருந்து ராமாயணத்துக்கே ஜிதக்ரோதகா ராமாயணத்தை எப்படி கேட்கணும்னா கோபப்படாமல் சிரவணம் பண்ணும், கோபப்படாமல் பாராயணம் பண்ணும், சாந்தமாக இருந்து சொல்லணும். அப்படி யார் ஒருத்தன் சேவிக்கிறானோ ராமாயணத்தை அவனுக்கு தான் இந்த க்ஷேமங்கள்லாம் வருதுன்னு கடைசியில் பதசுதியை சொல்கிற போது பட்டாபிஷேக சர்க்கத்தில் போய் சொல்லியிருக்க. இங்கே இந்த கங்காவதனத்துக்கு பிரத்யேகமாக இதமாக்யானம் அவ்யக்ரஹ கங்காவதரணம் சுபம் யஸ்ருணோதி சகா குத்ஸ்த. எவன் ஒத்தன் கேட்கிறானோ திருப்பி திருப்பி புராண இதிகாசங்களில் பார்த்தேன்னா சிரவணத்துக்கு தான் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருக்கா. கீர்த்தனத்தை கூட அவளை சொல்ல கீர்த்தனத்தை சொல்லும் போது ஸ்ராவகீத்தின்னு விடுவேன். கேட்கும்படியா எவன் ஒத்தன் செய்கிறானோ அங்கேயும் சிரவணத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது. எவன் ஒத்தன் சிரவணம் பண்ணுறானோ அவனுக்கு தார்மீகமாக இருக்கக்கூடிய ஆசைகளெல்லாம் நிறைவேறது. சர்வாங்கமானவாப்னுயாது சர்வே பாபா பிரணஷ்யந்தி எல்லா பாபங்களும் அழிஞ்சு போடுறது. ஆயுஷும் கீர்த்தியும் விருத்தியால் தான் ஆயு கீர்த்தி சவர்ந்ததே. இப்படி கங்காவதன சரித்திரத்தை சொன்னாள். இந்த கங்கையுடைய பெருமையும் வேதத்தில் சொல்லப்பட்டதுனால்தான் அதுக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து இந்த ராமாயணத்தில் சொல்லியிருக்கார் வால்மீகி.
இமம் மேகங்கே யமுனே சரஸ்வதி சுது திருஸ்தோமகம் சச்சதா பருஷ்ணியா அசிக்னியாமருத்ப்ருதே வித்தஸ்தயார்ஜீகியே ஸ்ருனுக்யா சுஷோமயா அப்படின்னு அகமரிஷ்ண சூக்தத்தில் போய் மகாபாபங்களையெல்லாம் போக்கக்கூடிய மந்திரம் ஸ்நானம் பண்ணுற போது ஜபம் பண்ண வேண்டிய மந்திரத்தில் இந்த கங்கையை பற்றி கங்கே யமுனே சரஸ்வதி திரிவேணியா இருக்கக்கூடிய மூணு நதிகளையும் பிரத்யேகமாக எடுத்து வேதமாதா பேசியிருக்காள். இங்கே கங்காவதரணத்தை சொல்லி கங்கை பரமேஸ்வரனுடைய சிரஸ்லேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு பெருமை, விஷ்ணுவுடைய பாதத்திலேருந்து வந்த பெருமை, பிரம்மாவுடைய கமண்டூரில் தேங்கியிருந்த பெருமை, இந்த மும்மூர்த்திகளுடைய சம்பந்தம் மாத்திரம் இல்லாமல் சிறந்த ரிஷியாக இருக்கக்கூடிய ஜென்னுவுடைய சரீரத்திலேருந்து வந்த பெருமை, ராஜரிஷியாக இருக்கக்கூடிய பகீரதனுடைய தபஸால வந்த பெருமை, எத்தனை பேருடைய ஒரு அனுகிரகம் சேர்ந்திருக்கு பாருங்கோ இந்த கங்கையில். அதனால்தான் இந்த கங்கையை போய் என்ன பண்ணாலாம், பவாங்க பதிதம் தோ எம் பவித்ரமிதி பஸ்பிருஷு, இதுக்கு சில பேர் தப்பாக அர்த்தம் பண்ணிவிடுவா. பரமேஸ்வரனுடைய சரீரத்திலேருந்து வந்திருக்கக்கூடியது, அதனால ஸ்நானம் பண்ண வேண்டாம், புரோக்ஷணம் பண்ணிட்டாள்னா பெருமை குறைச்சுன்னு அர்த்தம் இல்லை, ரொம்ப உத்கிருஷ்டமான பெருமைன்னு. ஏதாவது பவாங்கபதி தும்தோயம், பகவானுக்கு அபிஷேகம் பண்ணி வச்ச தீர்த்தத்தை அப்புறம் புரோக்ஷணம் தானே பண்ணிக்கிறது வழக்கம், அதில் போய் ஸ்நானம் பண்ணுறது சாதாரணமாக சாதாரண வழக்கத்தில் இல்லை. அதனால பரமேஸ்வருடைய சரீரத்திலேருந்து வந்தது ரொம்ப பாவனமாக இருக்கக்கூடிய தீர்த்தம்னு அதை எடுத்து அப்படி புரோக்ஷணம் பண்ணிட்டாலாம். ராத்திரி முழுக்க ஓடி போயிடுத்து இந்த கதையெல்லாம் விஸ்வாமித்ரி சொல்லின்ற பொழுது, கதா பகவதி ராத்திரி ஹீஹி ஸ்ரோதவ்யம் சுதம்மையா, சுவாமி போய் விஸ்வாமித்ரிட்ட சொன்ன, ராத்திரி ஓடி போயிடுத்து மறுநாள் காத்தால சொல்கிறாளாம், கேட்க வேண்டியதெல்லாம் கேட்டுன்னுட்டோம், பெரிய ஒரு படகை கொண்டு வச்சிருக்காரு, கங்கையை தாண்டறதுக்காக ஏற்பாடு கொண்டு பண்ணி வச்சிருக்காரு. விஸ்வாமித்ருடைய தபஸால வந்த படகாவது, இந்த படகுல ஏறி கங்கையை கடந்து அனண்ட கரையில போய் சேர்ற, விஷாலம் விஷாலம்னு ஒரு ஊர், அந்த ஊருக்கு வந்து சேர்ற போது அந்த விஷால க்ஷேத்திரத்துடைய பெருமையை விஸ்வாமித்ரர் வாக்கால ராமலட்சுமணர்களுக்கு எடுத்து சொல்ற. ஒரு சமயம் என்னாச்சு, தேவாளுக்கும் அசுராளுக்கும் க்ஷீராப்தி மதனம் பண்ணுற போது அமிர்தம் வேணும்னு ரெண்டு பேருக்கும் எண்ணம், ஆனால் பகவான் மோகினி அவதாரம் பண்ணி அந்த அமிர்தம் தேவர்களுக்கு மாத்திரம் கிடைக்கும் பிடிக்கா செஞ்சு விட்டால், இது பிரசித்தமாக இருக்கக்கூடிய சரித்திரம், பாகவதாதி கிரந்தங்களில் இருக்கக்கூடிய சரித்திரம். உடனே அமிர்தத்தை சாப்பிட்டு இவளுக்கு தெம்பு ஜாஸ்தியாக பிடித்து அசுரால் எல்லாரையும் ஜெயிச்சு பல அசுரர்கள் தேவாசுர யுத்தத்தில் உயிரிழந்துட்டார். இவ்வளோ பேர் உயிரிழந்துட்டாளே, அசுரால்லாம் உயிரிழந்துட்டாளேன்னு அசுர மாதாவாக இருக்கக்கூடிய திதி தன் புருஷனாக இருக்கக்கூடிய கஷ்யபத்தை போய் பிரார்த்தனை பண்ணி, எனக்கு இந்திரனை அழிக்கிறதுக்கு ஒரு பிள்ளை வேணும், எடுத்த உடனே அப்படி கேட்கல. அவ என்ன பண்ணா, ரொம்ப நாள் பர்த்தாவுக்கு கைங்கரியம் பண்ண, கைங்கரியம் பண்ண உடனே அவர் திருப்தி அடைஞ்சு, அம்மா உனக்கு ஏதாவது வரம் கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன்னு கேளுன்னாள். வரம் கொடுக்குறேன்னு சொன்ன உடனே, இதான் எனக்கு வரம் வேணும், இந்திரனை அழிக்கிறதுக்கு ஒரு பிள்ளை வேணும்னாள். பெரிய தர்ம சங்கடமான நிலை கஷ்யபருக்கு, ஏன்னா இந்திரன் அவருக்கு மூத்த புள்ள இன்னொரு பத்னி மூலமாக, அதிதிங்கிற பத்னி மூலமாக தான் 33 கோடி தேவர்கள், தித்தி மூலமாக பிறந்தவா தான் 66 கோடி அசுரர்கள், மூத்த புள்ள அழிஞ்சு போகிறதுக்கு இன்னொரு புள்ள கடைசியில் தித்தியுடைய கர்ப்பத்திலேருந்து பிறக்க முடியா இவரே சொல்லி கொடுக்கறதா இருந்தாலும், மகான்களெல்லாம் சொன்ன வார்த்தையிலேருந்து பின்வாங்க மாட்டேன், என்னதான் உயிருக்கே ஆபத்து வந்தால் கூட சொன்ன வார்த்தையை காப்பாற்றிடுவேன். அம்மா நான் ஒரு விரதத்தை உனக்கு உபதேசம் பண்ணுறேன், இது பாகவதத்தையும் சொல்லியிருக்கா, பாகவதத்தில் 1 வருஷ காலம் அனுஷ்டிக்க வேண்டிய விரதமாக சொன்னாள். ஸ்ரீமத் ராமாயணத்தில் 1000 வருஷங்கள் அனுஷ்டிக்க வேண்டிய விரதமாக, அதுக்கு புன்சவன விரதம்னு பேர். புன்சவனம்னு ஒரு சம்ஸ்காரம், கர்ப்பத்தில் இருக்கக்கூடிய சிசுவுக்காக ஒரு சம்ஸ்காரம் என்ன சொல்லியிருக்காள், அது வேற, இது புன்சவன விரதம்னு அனுஷ்டானம் என்ன சொல்லி, நீ விரதத்துக்கு இருக்கக்கூடிய நியமங்கள் எல்லாத்தையும் ஒழுங்காக அனுஷ்டானம் பண்ணேனா நீ நினைச்ச மாதிரி ஒரு புள்ள பிறப்பன், விரதத்தில் ஏதாவது பங்கம் வந்துருச்சுன்னா வேறு விதமாக பலன் மாறி போயிடும்னு சொல்லிவிட்டார் கஷ்யபர். இந்த விரதத்தை 1000 வருஷ காலம் ரொம்ப சிரமப்பட்டு அனுஷ்டானம் பண்ணிட்டு இருக்க. பொதுவாக எல்லா விரதங்களுக்கும் பொதுவாக சில நியமங்கள் உண்டு. பிரம்மச்சரியம், சத்தியத்தை விட்டு விலகாமல் இருக்கிறது, பூமியில் பெரிய படுக்கையெல்லாம் போட்டுக்காமல் லகுவாக சயனம் பண்ணிக்கிறது, அதே மாதிரி ஆகாரத்தில் நியமமாக இருக்கிறது, பகவானை தியானம் பண்ணிட்டு இருக்கிறது, காமக்ரோதங்களுக்கு இடம் கொடுக்காமல் இருக்கிறது, இதெல்லாம் எல்லா விரதங்களுக்கும் பொதுவாக இருக்கக்கூடியது.
இந்திரன் தேவனோனோ தேவாளுக்கு நான் மனசில் நினைக்கிறது எல்லாம் தெரியும், நம்ம சொல்லிதான் அவளுக்கு தெரியணும்னு அவசியம் கிடையாது. அதனால சித்தி இந்த மாதிரி தன்னை அழிக்கிறதுக்கு ஒரு பிள்ளையை ஏற்படுத்துறதுக்காக பிரயத்னம் பண்ணிட்டு இருக்காள்னு தெரிஞ்சுட்டு இந்திரன் என்ன பண்ணான், கபடமாக சித்திக்கு கைங்கரியம்ன்ற மாதிரி வந்து உங்களுக்கு பழத்தை கொண்டு கொடுக்குறேன், உங்களுக்கு கிழங்குகளை கொண்டு கொடுக்குறேன், தீர்த்தத்தை கொடுக்குறேன், சமைத்து கொடுக்குறேன்னு ஏதோ கைங்கரியம்ன்ற மாதிரி அங்கே இருந்தான், கூடவே இருந்தான். வாஸ்தவத்தில் கைங்கரியம் பண்ணுறது அவனுடைய உத்தேசம் இல்லை. எங்கேயாவது விரதத்தில் இவள் நழுவி விடுறாளா, விரதத்திலேருந்து ஸ்கலனம் ஏற்பட்டால் உள்ளே வளரக்கூடிய குழந்தைய வதம் பண்ணி விடலாமான்னு காத்துட்ருக்கான். 990 வருஷம் ஆயிடுத்து, 10 வருஷம் பாக்கி இருக்குது. தசோனே ரகுநந்தனா, தசோனே 10 வருஷங்கள் மிச்சம் இருக்கிற பொழுது ஒரு நாளைக்கு தலை வச்சுக்க இடத்துல காலை வச்சுண்டு, காலை வச்சுக்கக்கூடிய இடத்துல தலையை வச்சுண்டு கொஞ்சம் நியமத்துக்கு லோபம் ஏற்படும்படியாக கண்ணை அசந்துட்டாள். இதான் சான்ஸ்னு 990 வருஷம் ஆகிடுத்தே. அதனால் அந்த குழந்தை ஃபுல்லி டெவலப்டாக இருக்குது திதியுடைய கர்ப்பத்தில். இவன் சூக்ஷ்ம ரூபியாக உள்ளே போய் தன்னுடைய கோடாரியால் தன்னுடைய வஜ்ராயுதத்தால் அந்த குழந்தைகளை 7 துண்டங்களாக வெட்டினான் இந்திரன். 7 துண்டங்களாக வெட்டினா உயிர் போகலை குழந்தைகளுக்கு, ஒவ்வொரு பாகத்தையும் மறுபடியும் 7, மொத்தம் 49 பாகங்களாக போயிடுச்சு. இது பாகவதத்தில் சொல்கிற பொழுது எப்படி பரீட்சித்து உன்னுடைய உயிருக்கு ஆபத்து வராதபடி நீ மாதாவுடைய கர்ப்பத்தில் இருக்கும்போது பகவான் ஸ்ரீனிவாசனுடைய கிருபை எப்படி உன்னை ரட்சிச்சுதோ அந்த மாதிரி இந்த திதியுடைய கர்ப்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளையும் வஜ்ராயுதத்தால் பல முறை இந்திரன் வெட்டியும் உயிருக்கு ஆபத்து வரல. நமமா ரதிதேர் கர்ப்பா ஸ்ரீனிவாசானுகம்பயா பகுதா குதிஷக்ஷுன்னா திரௌஹுண்யஸ்திரேண யதா பவானி. இன்னைக்கு சனிக்கிழமையாக ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு விசேஷமான தினமாக அமைஞ்சிருக்கு. ஸ்லோகத்தையும் அந்த பெருமாளுடைய நாமாயணிக்கு அனுபவிக்கும்படியாக வருது. இது ஒரு பெரிய பாக்கியம். இது அது மாதிரி 7 துண்டங்களாக வெட்டி உயிருக்கு ஆபத்து வரல, குழந்தைகளை அழ ஆரம்பிச்சு விட்டு அழாதே அழாதேன்னு சமாதானம் பண்ணான் இந்திரன். மாறுதா மாறுதான்னு அப்படி சமாதானம் பண்ண உடனே அதுக்குள்ளே முழிச்சு விட்டாள் திதி. நடந்த விஷயத்தை சொல்லு அப்படின்னாள். ஒளிவு மறைவு இல்லாமல் உள்ளதை உள்ளபடி சொன்னான். இவா இந்த குழந்தைகள் மாறுதா மாறுதான்னு சமாதானம் செய்யப்பட்டதுனால அவளுக்கு மருத்துக்கள்னு பேர் வந்துடுச்சு. நியாயமாக பார்க்க போனால் திதியுடைய கர்ப்பத்தில் வந்தவா தைத்தியர்களா அசுரகோஷ்டியில் சேர்ந்துருக்கணும். ஆனால் இந்திரனுக்கு தம்பிகளாக தேவகோஷ்டியில் போய் சேர்ந்துட்டான். இவ நியமத்தில் லோபம் வந்ததுனால இவள் நினைச்ச பலனுக்கு நேர் எதிர்ப்பதமாக ஏதோ ஒரு பலன் பதிச்சு விட்டு இருந்தாலும் சோபனகரமாகவே உயிர் போகாமல் குழந்தைகள் பத்திரமா கர்ப்பத்திலேருந்து வெளியில் வந்துட்டாலும் பகவானை ஆராதிச்சதுனால தப்பான எண்ணத்தோடு இந்திரன் அழியணுங்கிற எண்ணத்தோட விரதத்தை அனுஷ்டானம் பண்ணாலும் கூட இவளுக்கு மங்களகரமாகவே முடிவு கிடைச்சி விட்டுன்னு பட்டத்ரீதை துஷ்டாசகேபி சுபதெய்வ பவன் நிஷேவா. தப்பான எண்ணத்தோட அனுஷ்டானம் பண்ணா கூட பகவான் ஆராதிச்சதுனால சுபத்தில் கொண்டு முடிஞ்சு விட்டு இப்படி இந்திரன் திதிக்கு கைங்கரியம் பண்ண இடம்தான் இந்த இடம். சயேஷதே சக்கா குத்த மகேந்திரா ஜுஷித புராஹ திதிம் யத்ர தபசித்தா ஏவம் பரிச்சாரசா. இந்த இடத்துல இக்ஷுவாக்குவுக்கு அலம்புசா என்ற பத்னி மூலமாக விஷாலன் விஷாலன் ஒரு புள்ள பிறந்தான். அலம்புசாயாம் உற்பத்தா விஷால இதி விஸ்ருதா. அவன் நிர்மாணம் பண்ண புரிதான் விஷாலம்னு பேர். அந்த விஷாலத்துடைய கதையை சொல்கிறதுக்காக தான் திதி கர்ப்பபேதங்கள்லாம் சொன்னாள். அந்த விஷாலனுடைய புள்ள ஹேமச்சந்திரன் பேர். ஹேமச்சந்திரனுடைய புள்ள சுச்சந்திரன், சுச்சந்திரனுடைய புள்ள தூம்ராஸ்வன், தூம்ராஸ்வனுடைய புள்ள சிஞ்சயன், சிஞ்சயனுடைய புள்ள சகதேவன், சகதேவனுடைய புள்ள குஷாஸ்வன், குஷாஸ்வனுடைய புள்ள சோமதத்தன், சோமதத்தனுடைய புள்ள காகுஸ்தன், காகுஸ்தனுடைய புள்ள சுமதி. இப்போ ராஜாவாக இருக்க அந்த விஷாலத்தில் ஏஷ சம்பிரதி புரீமேஷ சம்பிரதி ஆவசதி அமரஸ் அமரப்பிரக்யா சுமதிர் நாம துர்ஜயா இக்ஷ்வாகோஸ்து பிரசாதேனே சர்வே வைஷாதிகா நிருபாக ஆயுஷ் தீர்காயுஷா மகாத்மானா வீரியவந்த சுதார்மிகா. இக்ஷ்வாகுடைய பிரசாதம், அந்த வம்சத்தில் வந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் எல்லாருமே தீர்க்கமான ஆயுஷ்டோடு கூட மகாத்மாக்களாக, அதே மாதிரி
தர்மத்தை விட்டு வழிவாமல் சிறந்த தர்மாத்மாக்களாக சிறந்த வீதிவான்களாக இருக்க இந்த சுமதிங்கிற ராஜா இப்போ ஆட்சி புரிஞ்சுட்டு இருக்கக்கூடிய ராஜா விஸ்வாமித்ரர் ரெண்டு குழந்தை கூட வந்திருக்காள் தெரிஞ்ச உடனே ஓடி வந்து வரவேற்கிறார். வரவேற்கிற போது இந்த குழந்தைகள் ரெண்டு பேரையும் பார்த்து விஸ்வாமித்ரர் எல்லாரும் உலகம் முழுக்க தெரியும் வர பெரிய மகர்ஷின்னு எல்லாருக்கும் தெரியும். இந்த குழந்தைகள் இப்போதானே முதல் முறையாக பார்க்கிறார். இமௌ குமாரௌ பத்ரம் தேஹே, இவா யார் இந்த குழந்தைகள் தெரியலையே, இந்த மாதிரி ஒரு திவ்யமாக கண்ணுக்கு அமிர்தமாட்டமாக இருக்கக்கூடிய ரூபங்களை கண்ணுக்கு முன்னாடி கொண்டு நிறுத்தினேளே உங்களுக்கு மங்களம் ஏற்படட்டும். இமௌ குமாரௌ பத்ரம் தேஹே, இவா நடைய பார்த்தா ஒரு யானை மதம் பிடிச்சிருக்கக்கூடிய சமயத்தில் நடக்கக்கூடிய ஒரு கதியாட்டமாக சிம்மத்துடைய கதியாட்டமாக இருக்கு. சார்தூரத்தை போல ஒரு பெரிய புதிய போல பெரிய காலமாடை போல காம்பீரியமான தோற்றமாக இருக்கு. தேவர்களுக்கு துல்லியமான பராக்கிரமம் கொண்டவர்களாக இருக்க இமௌ குமாரௌ பத்ரம் தே தேவதுல்ய பராக்கிரபூ கஜசிம்ம கதீவி ரவு ஷார்தூர ரிஷபோ பமௌஹூ எதிர்ச்சையே வகாம் பிராப்தௌ தேவலோகாதிவாமருஹூ கதம் பத்யாம் இக பிராப்தௌ கிமர்த்தம் கஸ்யவாமுனே. தேவலோகத்திலேருந்து யாரோ தேவசிரேஷ்டர்கள் அப்படி பூலோகத்தில் தற்செயலாக வந்த மாதிரி இருக்கே, இந்த மாதிரி ஒரு இடத்துல அவ துர்கமே பதிங்கிற ரொம்ப சிரமமான ஒரு பாதையெல்லாம் இந்த விசால தேசத்தை அடையணும், இந்த மாதிரி பத பாதையில வந்து இவா எப்படி வந்து சேர்ந்தா இங்க. வராயுத தரும் வீரவு சோதுமிச்சாமி தத்வதா, இவளை பார்த்தா அண்ணா தம்பின்னு தெரியறது, ஒத்தரை பார்த்தா ஒத்தரை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, அந்த மாதிரி பரஸ்பர சதிருஷர்களா இருக்காள். பிரமாணேங்கித சேஷ்டிதைஹி வராயுத தரும் வீரவு சோதுமிச்சாமி தத்வதா, இவா யாருன்னு நான் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன். சந்திரனும் சூரியனும் பூமியும் அலங்காரம் பண்ணதுக்கு வந்த மாதிரி இருக்காளே, இப்படி கையில் சிறந்த ஆயுதங்கள்னா தரிச்சிருந்துருக்காள், தாமரையை போல நீண்ட கண்களோடு இருக்காள். புண்டரீக விஷாலாக்ஷௌ கட்க தூணி தனுர்தரு, கையில கத்தியும் பின்னாடி முதுகுல அம்பரா தூணியையும் கையில வில்லையும் தரிசனம் வந்திருக்காள். கட்க தூணி தரு தனுர்தருஹு, இவா யாருன்னு நான் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன். உடனே அந்த விஷயத்தை முழுக்க இவா யாருங்கிற விஷயத்தெல்லாம் விஸ்வாமித்ரர் விஷாலனுக்கு எடுத்து சொல்ல, விஷாலன் தகுந்த ஆதித்யம் பண்ணி வச்சாள் விஸ்வாமித்ரருக்கும் சுவாமிக்கும் லக்ஷ்மணனுக்கும் ஆதித்யம் பண்ணி வச்சாள். அங்கேருந்து விஷாலங்கிற நகரத்திலேருந்து கிளம்பி மிதிலா நகரத்துக்கு கிளம்பி வராள். மிதிலா நகரத்துக்கு வந்தால் மிதிலா நகரத்துக்கு பக்கத்தில் அவுட்ஸ்கேட்ஸில் ஒரு ஆசிரமம் நிர்ஜனமாக சூன்யமாக இருக்குது, அங்கே ஜனசஞ்சாரமே இல்லை, இப்படி ஒரே சூன்யமாக இருக்கு. ஆசிரமம் தான் பழைய காலத்தில் ரிஷிகள் இருப்பாள், அவளுடைய சிஷ்யர்கள்லாம் இருப்பாள், நல்ல பசுக்கள்லாம் இருக்கும், ஷெய்ப்பாக பார்த்தாலே தபஸ் பண்ணும் தியானம் பண்ணும் பகவானை அப்படியே ஆராதனை பண்ணும் தோணும், அந்த மாதிரி இல்லாமல் சூன்யமாக இருக்கே இது என்ன ஆசிரமம்னு கேட்டாள். அப்போ தான் அகல்யுடைய சரித்திரத்தை எடுத்து விஸ்வாமித்ரர் சொல்கிறார். இந்த அகல்யை பிரம்மதேவன் சிருஷ்டி பண்ண அபூர்வமான இது மட்டும் யாருக்கும் இல்லாத பேரழகோடு இந்த பெண்ணை படைச்சு உலகத்தை முழுக்க சீக்கிரமாக யார் சுத்தின்னு வராளோ பிரதட்சிணம் பண்ணு வராளோ அவளுக்கு இந்த பெண்ணை கொடுப்பேன்னு சொன்னார். அகல்யுடைய ரூபதா பண்ணிட்டு எல்லா பண்ணிட்டு எல் பண்ணிட்டு எல்லாத்துல எல்லாருக்கும் விவாகம் பண்ணிக்க மாட்டோமான்னு இந்த தேவர்கள்லாம் காத்துருக்காள். நாரதன் என்ன பண்ணார், இந்த கௌதம இடத்துல வந்து ஒரு உபயகோமுகியான பசுவை பிரதட்சிணம் பண்ண சொன்னேன். உபயகோமுகினா பிரசவ காலத்தில் இந்த கன்னுக்குட்டியுடைய தலை வெளியில் பலம் தெரிய ஆரம்பிச்சிருக்கு, இன்னும் ரெண்டு சரீரம் ஆகலை, கன்னுக்குட்டி முழுக்க வெளியில் வரல, ஒரே சரீரத்தில் ரெண்டு முகங்களோடு இருக்கக்கூடிய பசு பிரசவிக்கக்கூடிய தருணத்தில் இருக்கக்கூடிய பசுவுக்கு உபயகோமுகின்னு பேர். சாதாரணமாகவே பசுவுடைய சரீரத்தில் 14 உலகங்களும் இருக்குது, கவாமங்கேஷு துத்தந்தி புவனானி சதுர்தசான்னு சாஸ்திரம். அதனால்தான் பசுவுக்கு அவ்வளோ பெருமை, 33 தேவர்களும் வாசம் பண்ணுற, கோதானம் பண்ணுற போது தெரியும் நல்ல வேதபித்துகள் விஷயம் தெரிஞ்ச பெரியவாள்னா கோதானம் பண்ணி வச்சாள்னா எந்தெந்த அவயவங்களில் என்னென்ன தேவதைகள் இருக்காளோ அந்தந்த தேவதைகளுக்கு சொல்லி சொல்லி அர்ச்சனை பண்ணி அப்படி தான் ஒரு வேதவித்துகளுக்கு நல்ல சத்பாத்திரத்துக்கு கோவை தானம் பண்ணுறது.
இந்த உபயோகம் முக்கியம் இருக்கும்போது கேட்கவே வேணாம். விசேஷம் பன்மடங்கு கூடிப்பு எடுத்து கௌதமர் பிரதட்சிணம் பண்ணார். கௌதமரை பிரம்மாட்ட அழைச்சிட்டு போயிட்டார் நாரதர். இவர் பூலோகத்தை முழுக்க பிரதட்சிணம் பண்ணிட்டார். ஏன்னா 14 உலகங்களும் அடங்கி இருக்க உடனே அகந்தியை விவாகம் பண்ணி கொடுத்துட்டார். தன் ஆசிரமத்துக்கு வந்து விட்டார் கௌதமர். இந்திரன் உலகத்தை முழுக்க சுத்திட்டு வந்து அவனுக்கு பெரிய ஏமாற்றம். அகல்யா நமக்கு கிடைக்க போறா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காள். அகல்யா கிடைக்கல. கிடைக்கலன்னா கிடைக்கல. உனக்கு எந்த பிராப்தமா இருக்குமோ அதானே கிடைக்கும். பேசாமல் இருக்கணுமோனோ இந்த அசத்துக்கு தப்பான ஒரு எண்ணம் வந்துட்டு எப்படியாவது அகல்யா அனுபவிக்கணும்னு ராத்திரி 3 மணிக்கு முன்னாடி 2 மணி இருக்கும் ஒரு சேவலை போல கூவினால் கௌதமருடைய ஆசிரமத்துக்கு வெளியில. அந்த காலத்தில் கடிகாரம் தான் கிடையாது. தினங்காலத்தால் ஒரு பிராம முகூர்த்தத்தில் நதியில் ஸ்நானம் பண்ணதுக்கு போன அபியாசத்தால் பயோ கிளாக் கரெக்டாக ஞாபகப்படுத்தி விட்டுடும். 4:30 மணிக்குள்ளே ஏஞ்சிடுவார். இந்த சேவல் கூவுறதே பொழுது குடிய பொழுது போல் இருக்குன்னு கிடுகிடு ஸ்நானத்தை கிளம்பி போயிட்டார் கௌதமர். கௌதமர் அந்த பக்கம் போன உடனே மாறு வேஷத்தில் கௌதமரை போல வேஷம் போட்டுட்டு அகல் இடத்துல வந்தார். இப்போ மகா பதிவிரத்தையாக இருந்தாலும் கூட இன்னும் தான் வந்திருக்கான்னு தெரிஞ்சு போயிட்டவளுக்கு. மார்வேஷத்தில் வந்தாலும் கூட முனிவேஷம் சஹசிராட்சம் விக்யாய அவ பெரிய மகாபதிபதியாக இருந்தாலும் கூட ஒரு க்ஷணகாலம் தர்மத்திலேருந்து விலகும்படியாக எடுத்து மதிஞ்சகார துர்மேதா தேவராஜ குதூகலாத்து தேவர்களுக்கெல்லாம் ராஜாவாக இருக்கக்கூடிய இந்திரனே நம்முடைய அழகில் சொக்கி போயிட்டானேன்னு பிரமிச்சு ஒரு க்ஷணம் பதிவிரதா தர்மத்திலேருந்து விலகிவிட்டாள். அங்கே ஸ்நானத்துக்காக போன கௌதமர் நதியை பார்த்தா ரொம்ப ஸ்தப்தமாக இருக்குது. இதெல்லாம் பல காலங்களில் நதியை ஒரே நதியை கவனித்து பார்த்தா தான் தெரியும். காலத்தால் 5 மணிக்கு இருக்கக்கூடிய நதியும் 3 மணிக்கு இருக்கக்கூடிய நதியும் தெர் இஸ் அ வேர்ல்ட் ஆஃப் அ டிஃப்ரென்ஸ். பல ஊர் ஊராக போகிறோமோனோ பல நதிகளில் ஸ்நானம் பண்ணுறோம். அதனால் இதெல்லாம் பார்க்குறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஒரு கிராமத்தில் 10 நாள் தங்கியிருந்தால் அந்த நதியில் தினம் 5 மணிக்கு பார்த்து ஸ்நானம் பண்ணுறது வழக்கம். ஒரு நாளைக்கு எங்கேயோ வேற ஒரு க்ஷேத்திரத்துக்கு போக முடியாது, சீக்கிரமாக 8 மணிக்குள்ளே அனுஷ்டானத்தை முடிச்சுக்கணும், 3 மணிக்கு போய் ஸ்நானம் பண்ணேன், அப்போ தான் 8 மணிக்கு கிளம்ப முடியும். 3 மணிக்கு முன்னாடி ஸ்நானம் பண்ணக்கூடாது. 3 மணிக்கு போனால் அப்போவே நிசப்தமாக இருக்குது. ராத்திரி 1 மணிக்கெல்லாம் கிட்டக்கு போகிறதுக்கே பயமாக இருக்கும். 4 மணி நேரம் கழித்து 5 மணிக்கு சௌக்கியமாக ஸ்நானம் பண்ணலாம். அந்த நதியில் இருக்கக்கூடிய வித்தியாசத்தை பார்த்து இன்னும் பொழுது விடியலேன்னு தெரிஞ்சுட்டு திரும்பி வந்து விட்டார் கௌதமர். வந்தால் ஆசிரமத்திலேருந்து இந்த டூப்ளிகேட் கௌதமர் இந்திரன் மாறு வேஷத்தில் இருக்கக்கூடிய இந்திரன் கௌதமரை போல வேஷம் போட்டு இருக்கக்கூடிய இந்திரன் வெளியில் வரான். அவனை பார்த்த உடனே கோபம் கொண்டு ரோஷாத் வச்சனம் அப்ரவீத்து என் ரூபம் தெரிச்சுட்டு நீ இந்த மாதிரி என்னுடைய ஆசிரமத்தில் பிரவேசம் பண்ணி அதர்மத்தை பண்ணி விட்டியே, அதனால உன் சரீரம் முழுக்க கண்ணா மாறட்டும் அப்படின்னு சஹசிராட்சன்னு அதனால தான் இந்திரனுக்கு பேர் ஏற்பட்டது. அகந்திக்கும் சாபம் கொடுத்தாளாம், நீ வாயுபக்ஷா நிராகாரா தப்யந்தி பஸ்மசாயினி அதிருஷ்யா சர்வபூதானாம் ஆஹாஸ்ரமேஸ்மின் நிவத்ஸ்யசி. இந்த ஆசிரமத்தில் யார் கண்ணுக்கும் தெரியாமல் நீ பஸ்மாவரை படுத்துட்டு வாயுபக்ஷனை பண்ணிட்டு இருக்கணும். உடனே கதிர்னாள். இது மாதிரி ஏதோ ஒரு க்ஷணகாலம் தெரியாமல் ஒரு தோஷம் நடந்து போயிடுச்சு. எப்போ விமோச்சனம்னு கேட்டால் யதாச்சை தத்வனங்கோரம் ராகமோ தசரதாத்மஜா ஆகமிஷ்யதி துர்தர்ஷா ததா பூதா பவிஷ்யதி. சாட்சாத் சர்வேஸ்வரன் நாராயணன் ராமன அவதாரம் பண்ணி வர போகிறாள். அந்த பிரபு இந்த ஆசிரமத்துக்கு எப்போ வராரோ அப்போ பூதையா போயிடுவேள், பவித்திரியா போயிடுவேள், உன்னுடைய களங்கமெல்லாம் நிவர்த்தியாகும்னு கௌதமர் சொல்லியிருக்க. கண்ணுக்கு தெரியாமல் யாருடைய கண்ணுக்கும் தெரியாமல் இருந்தால்தான் வால்மீகியுடைய வாக்கு. ஆனால் கம்பரும் காளிதாசனும் கல் ரூபத்தில் இருந்தாள் அப்படின்னு சொல்ற. கண்ட கல் மிஷை குத்தன் கழல் துகள் கதுவ உண்ட பேதைமை மயக்கு அற வேறுபட்டு உருவங்குண்டு கயல் கூடினது ஒப்ப பண்டை வண்ணமாய் நின்றனள் மகாமுனி பணிப்பாக. கண்ட கல்மிஷின்னு இருக்கு கம்பரமானத்தில். சாரு கௌதமவது ஷிலாமயி அப்படின்னு காளிதாசனுடைய வாக்கு. ராமபாத ரஜசாம் அனுகிரகான காளிதாசன். ராமனுடைய அனுகிரகம் தேவையில்லை, ராமனுடைய சரணத்துடைய அனுகிரகம் தேவையில்லை, ராமனுடைய சரணத்தில் இருக்கக்கூடிய பாத தூளியுடைய அனுகிரகமே போதும். ஒரு கல்லை பெண்ணாக மாற்றி விட்டால் ரூபம் மாறி
அகல்யே பூர்வ ரூபத்தடைஞ்சு கலங்கம் இல்லாமல் பகவானை வந்தனம் பண்ணி நிற்கிறாள் அகல்யே. உடனே சுவாமியும் லக்ஷ்மணனும் அகல்யக்கு நமஸ்காரம் பண்ணாள்னு ஒரு ஸ்லோகம் சொல்கிறார் வால்மீகி. நான் அகல்யே நாம் தப்பாக நினச்சிருக்காது, மகாபதி பிரதிகளில் அகல்யே மந்தோதரி தாரா சீதை இப்படி எல்லாம் ஒரு கோஷ்டி சொல்லியிருக்காளோன்னு அகல்யே பதிவிரதா தர்மத்திலேருந்து கொஞ்சம் வழிவிட்டாள்னு சொல்லிவிட்டு மகாபதி பிரதேன்னு சொன்னால் அது எப்படி பொருத்தமாக இல்லையே. பகவானுடைய பாதஸ்பர்ஷம் பட்டதுனால அவளுக்கு பகவானே நமஸ்காரம் பண்ணும்படியான ஒரு நமஸ்காரத்தை வாங்கிக்கூடிய ஒரு யோகியதை ஒன்று வந்துடுச்சு. இதை வால்மீகி ரொம்ப அழகாக எடுத்து சொல்லியிருக்காள். இவ்வண்ணம் நிகழ்ந்த வண்ணம் இனி இந்த உலகுக்கு எல்லாம் உய் வண்ணம் அன்றி மற்றோர் துயர் வண்ணம் உருவதுண்டோ, மை வண்ணத்து அரக்கி போரின் மழை வண்ணத்து அண்ணரே, உன் கை வண்ணம் அங்கு கண்டேன் கால் வண்ணம் இங்கு கண்டேன். ரொம்ப பிரசித்தமான பாட்டு கம்பனுடைய ராமாயணத்தில். அன்னைக்கு யாகத்தை ரட்சித்த பொழுதும் விஸ்வாமித்திரர் ஒன்றும் கொண்டாடி சொல்லலை, இங்கே சேர்த்து வச்சு சொல்கிறேன். உன்னுடைய கைக்கு என்ன பராக்கிரமம் இருக்குதுன்னு யாக சம்ரட்சண காலத்தை பார்த்தேன், உன் சரணத்துக்கு என்ன பிரபாவம் இருக்குதுன்னு இன்னைக்கு பார்த்துட்டேன்ப்பா. கை வண்ணம் அங்கு கண்டேன் கால் வண்ணம் இங்கு கண்டேன், இப்படி ஒரு அர்த்தம். இன்னொரு சுவாரஸ்யமான அர்த்தம், இன்னைக்கு பார்த்துருக்கிறது கூட ஒரு கால் பங்கு தான், இன்னொரு முக்கால் பாகம் தெரியாம தான் இருக்கு. உன்னுடைய பிரபாவத்தை பூர்ணமா யாராவது தெரிஞ்சுக்க முடியுமா? கால் வண்ணம் இங்கு கண்டேன். அகல்யக்கு பகவான் சாப விமோசனம் பண்ணி வச்சார்னா இந்த அகல்யை பத்தி வேதமே பேசியிருக்கு. சூரிய நமஸ்கார பிரஷ்னத்தை ஒரு வாக்கியம் உள்ளது, கௌரவஸ்கந்தின் அகல்யாயை ஜாரா. அந்த வாக்கியம் இந்த அகல்யை பத்தி ரெஃபர் பண்ணதுனால வேதம் சொன்னதுனால இந்த கதையை வால்மீகி ரொம்ப விசேஷமாக எடுத்து சொல்லியிருக்க. அகல்யா சாப விமோச்சனத்தில் ரெண்டு ஸ்லோகங்கள் அரசாணிப்பாள வெங்கடாந்துரிங்கிற மகாகவி பிரயத்னஸ்தபகத்தில் ரொம்ப அழகாக சொல்லியிருக்க. அதாவது கீழே ஒரு நாள் ரெஃபர் பண்ணேன், சீதாயா ஸ்தகிதம் மகத்துன்னு சொல்கிற போது ஆரம்பத்தில் கிட்டத்தட்ட ஒரு 35 ஸ்லோகங்கள் பிரயத்னஸ்தபகம், லக்ஷ்மி சகஸ்திரங்கிற 1000 ஸ்லோகங்களில் கிட்டத்தட்ட 35 ஸ்லோகங்கள் ராமாயணத்தில் நடந்த ஒவ்வொரு சம்பவமும் சீதைக்காக தான் சுவாமி செய்தார்னு அந்த தீசிஸ்தை டெவலப் பண்ணுற அந்த அதே பேசிஸ்தை இங்கே ரெண்டு ஸ்லோகங்கள் அகல்யா சாப விமோசனம் சம்பந்தப்பட்டு ரெண்டு ஸ்லோகங்கள் சொல்கிறேன். நாதத்த மத்தியபனி சித்தியதி கிஞ்சனேதி நிச்சின்பதா பகவதாபி விசின்பதாத்வாம் வைதேகி காமபிசிலாம் அபலாம் விதாய கன்யா பிரதான விதிகி அக்ஷபதாய சக்கரே. உடனே அகல்யவுடைய புருஷனாக இருக்கக்கூடிய கௌதம மகர்ஷி வந்து சேர்ந்து விட்டார். ரெண்டு பேருமா சேர்ந்து பகவானை கொண்டாடுறார். கௌதமத்தை சேர்த்து வச்சாரோன்னு அகல்ய சுவாமி ஏன் சேர்த்து வச்சாருங்கிறதுக்கு ஒரு காரணம், இந்த கவி ரொம்ப ரசமாக அவருடைய கிரியேட்டிவ் ஜீனியஸ் பாருங்கோ. சாதாரணமாக கொடுத்து வச்சவன் அப்படின்னு நாம் சொல்கிறோம், ஒரு பெரிய போகத்தை அனுபவிக்கக்கூடியவரை கொடுத்து வச்சவர்னு சொல்கிறோம். எங்கே கொடுத்தார், எங்கே வச்சிருந்தார்? ஜென்மாந்திரத்தில் யாருக்கோ கொடுத்த ஒரு தானம் தான் இந்த ஜென்மாவில் போகமாக திரும்பி வருது. அதனால தான் பணம் இருந்தால் போகத்தை அனுபவிச்சிட முடியாது. கோடீஸ்வரனாக இருப்போம், உட்காந்து சாப்பிட்றதுக்கு அவகாசம் இல்லாமல் இருக்கலாம். அவகாசம் இருந்தால் கூட டாக்டர் ரெஸ்ட்ரிக் பண்ணி உனக்கு நீ இத்தனை ஆகாரங்கள் கூடாது, ஒரு ஸ்ட்ராங்காக மாத்திரையை போட்டுக்கோன்னு சொல்லலாம். எத்தனையோ பேர் அந்த மாதிரி இருக்கா. அதனால் தானேன போகி பவத்தின்னு சாஸ்திரம் சொல்லுது. நிறைய தானம் கொடுத்ததுனால்தான் போகத்தை அனுபவிக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். தானேன போகி பவதி, கொடுத்து வச்சிருக்கான், ஜென்மாந்திரத்தை கொடுத்துருக்கான், கொடுத்தாதானே திரும்பி கிடைக்கும். இவர் சீதையை விவாகம் பண்ணிக்கணும்னு நினைச்சிருந்து மித்ரா நகரத்துக்கு போயிட்டு இருக்கார் சுவாமி ராமன். ஒரு பெண் தனக்கு கிடைக்கணும்னா ஒரு பெண்ணை கொடுத்து கன்னியாதானம் பண்ணியிருந்தால்தான் நமக்கு ஒரு பெண் கிடைப்போம் இந்த ஜென்மாவில். அதனால இந்த பெண்ணை ஏதோ ஒரு கல்லை ஒரு பெண்ணாக மாற்றி கௌதமரோட அவர் புருஷனோட சேர்த்து வச்சுட்டாள். அம்மா சீதை ஒன்று அடையிறதுக்காக இதை செஞ்சார்னு அப்படி ஒரு அபிப்பிராயத்தை சொல்கிற இன்னொரு ஸ்லோகம் இதே அகல்யா சாப விமோசனத்தை சம்பந்தப்படுத்தி இன்னொரு ஸ்லோகம் சொல்கிறேன். கர்த்தவ்யே ஜனகேன மைத்திரி தவோத்வாக கிரமாலோச்சனே சோயம் வா உபகாரமா ரச்சயதேதி ஆலோச்சியபாவி ஸ்திதி
தத்வம்சைகபுரோகிதஸ்ய கி சதானந்தஸ்ய ஹர்ஷாய தன்மாதுர்க்ராவதஶாம். சாதாரணமாக அந்த காலத்தில் ஏதோ பொண்ணை வச்சுருக்கான்னு சொன்னான், ஒரு பிள்ளையை பார்த்துருக்கா, இந்த பிள்ளை கொடுக்கலாம்னு நினைக்கிற போது யாரையாவது ஒருத்தரை கலந்துக்கணுமோனும் ஆத்து சாஸ்திரிகள்கிட்ட கேட்பான். ஏன்னா அவர் பல கிரகங்களுக்கு போகிறார், பல கிரகங்களில் இருக்கக்கூடிய நல்லது கெட்டதுன்னா அவருக்கு தெரியும். இந்த பையன் எப்படி, இந்த பையனுக்கு கொடுக்கலாமா நான் மாற்று பொண்ணு அப்படின்னு கேட்கறது வழக்கம். அந்த மாதிரி சீதை ராமனுக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி ஜனகர் யாராவது ஒருத்தட்ட ஒரு அபிப்பிராயம் கேட்கறதா இருந்தால் யார்கிட்ட கேட்பார், தன் குல புரோகிதராக இருக்கக்கூடிய சதானந்தர்கிட்ட தான் கேட்பார். சதானந்தர் ராமனை பற்றி ரொம்ப உத்தமமான அபிப்பிராயம் சொல்லணும். மாதுர் கிராவதஷாம் ஹரன் ரகுபதிக்கு தஸ்யோபகாரம் வெதாத். சதானந்தருடைய தாயார் தான் அகல்யக்கும் கௌதமருக்கும் பிறந்தவர் தான் சதானந்தர். அதனால் தாயாரையும் தகப்பனாரையும் சேர்த்து வச்சுட்டா இந்த மாதிரி ஒரு பரமோபகாரம் பண்ணிருக்கக்கூடிய ஒரு பிள்ளைய பற்றி ரொம்ப எக்ஸலண்ட்டாக ஒரு ரிப்போர்ட் கொடுக்காமல் எப்படி இருக்க முடியும் சதானந்தரால். இவருக்கு ஒரே ஒரு புரோகிதர் தான், பல பேரை கேட்கறதுக்கு இல்லை. தன் வம்சைக புரோகிதஸ்யகி சதானந்தஸ்ய ஹர்ஷாய தன் மாதுர் கிராவதஷாம் ஹரன் ரகுபதிகி தஸ்யோபகாரம் வியதாத் அப்படின்னு ஒரு ஸ்லோகம் லக்ஷ்மி சஸ்திரத்தில் இருக்கக்கூடிய ஸ்லோகம் இது. அதனால் சதானந்தரை தன் உபகாரத்தால் அவரை கடனாளியாக பண்ணணும். நம்ம பற்றி ஜனகர் கேட்டார்னா ராமனை போல பிள்ளை கிடையாது அவர் சொல்லணும். ஜனகர் தன்னுடைய பெண்ணை ராமருக்கு கொடுக்கணும், இதுக்காக நீ பண்ணேன்னு ஒரு ரொம்ப ரசமான ஒரு கவியுடைய அபிப்பிராயம். இந்த அகல்யா சாப விமோச்சனத்தில் ஒரு பெரிய தத்துவத்தை எடுத்து காட்டினேன். கல்லாக இருந்தால் அகல்யங்கிறது தான் ரொம்ப பிரசித்தமாக பாப்புலர் இமேஜினேஷனில் மனசில் அப்படி தான் பதிஞ்சிருக்கு. கல்லாக இருந்தாள்னா மனசானது காமத்துக்கு வசப்பட்டுட்டா அந்த மனுஷன் மனுஷனாக இருக்கிறது இல்லை. கல்லை போல இஸ் நோ பெட்டர் தேன் எ பீஸ் ஆஃப் இனர்ட் மேட்டர். தெரிஞ்சோ தெரியாமலோ காமத்துக்கு வசப்பட்டுட்டேனே, கல்லாக போயிடுச்சே, ஜின்மா வீணாக போயிடுச்சேன்னு ஒருத்தன் ஏங்கினான்னா இந்த காமத்தால் கல்லாக ஜடமாக போன ஜீவன் மறுபடியும் சைத்தன்யத்தை அடைஞ்சு மறுபடியும் க்ஷேமத்தை அடைஞ்சு புண்ணியமானா மாறறதுக்கு ஒரே ஒரு உபாயம்தான், பகவானுடைய பாதம் படணும். ராமன் எங்கே இருக்கானோ அங்கே காமம் இருக்க முடியாது, காமம் எங்கே இருக்கோ அங்கே ராமன் இருக்க மாட்டான். ராமனுடைய பாதம் பட்டதுனால காமத்தால் கல்லா மாறினவள் மறுபடியும் புண்ணியவதியாக பதிவிரதா கோஷ்டியில் சேரக்கூடிய யோகியதையோட மறுபடியும் ஒரு புனர்ஜென்மா வாட்டமாக அடைஞ்சாள். இதை அகல்யா சாப விமோச்சனத்தில் எடுத்து காட்டினாள். அங்கேருந்து மிதிலா நகரம் வந்து சேர்ந்தாள். இதை பட்டத்திரி சொல்கிற போது சரீரத்துக்கும் தனக்கும் சம்பந்தம் கிடையாதுன்னு ஆத்ம விசாரத்தால் சரீர பிரிகையே கடந்து போயிருக்கக்கூடிய ஜனக மகாராஜா விதேகருங்கிற பேர் அவருக்கு ரொம்ப பொருத்தமாக இருக்கும். ஏன்னா சரீரத்தில் அபிமானம் இல்லாமல் இருக்கார். அவருக்கு முன்னாடி தேகத்தோடு நீ போய் மூர்த்தீகரித்து ராமனாக போய் நின்னியே குருவாயிருப்பா. பிராப்ய வை தேககேகம் பிந்தானச்சந்திர சூடம் தனுகு அவனிசுதாம் இந்திராமே வதத்வா ராஜ்யம் பிராதிஷ்டதாஸ்துவம் த்ரிபிரபிச்ச சமம் பிராதிருவீரைஹி சதாரைஹி. ஜனக மகாராஜாவுக்கு பரம சந்தோஷம். விஸ்வாமித்திரரை பார்த்த உடனே தகுந்த மரியாதையோடு அவரை வரவேற்கிறார். இந்த குழந்தைகள் ரெண்டு பேரையும் பார்த்த உடனே யாராக இருந்தாலும் புதுஷா இருக்காளே யாரும் தெரிஞ்சுக்கணும்னு தோணுறதோனும் அங்கே விசால தேசத்தில் சுமதி கேட்ட மாதிரியே இங்கே ஜனக மகாராஜா ஆல்மோஸ்ட் ஐடென்டிக்கலாக மூணு நாலு ஸ்லோகங்கள். இமௌ குமாரௌ பத்ரம் தே தேவதுல்ய பராக்கிரமௌ கஜசிம்மகதி வீரௌ ஷாஹர்தூல விஷபோபமௌ எதிர்ச்சயே வகாம் பிராப்தௌ தேவலோகாதிவாமருகு கதம் பத்யாம் இக பிராப்தௌ கிமர்த்தம் கஸ்ய வாமுனே பூஷயந்தௌ இமம் தேசம் சந்திரசூரியௌ இவாம்பரம். இவா யாரு குழந்தைகள் தெரியலையே, நன்னா விசாலமாக இருக்கக்கூடிய நேத்திரத்தோடு இருக்காள், க்ஷத்ரிய லட்சணங்கள் சாமுதிர்கா லட்சணங்கள்லாம் தெரியிறது, ஒரு கையில் கத்தியும் ஒரு கையில் தனுசையும் வச்சுருக்காள், பின்னாடி முதுகில் ரெண்டு அம்பரா துணிகள் பிரகாசிச்சிருக்கு, சூரியனும் சந்திரனும் ஆகாசத்தை அலங்காரம் பண்ணுற மாதிரி இந்த இடத்துக்கு அலங்காரமாக வந்து சேர்ந்திருக்காளே. இவா யாரு நான் தெரிஞ்சுக்கணும். காக்கபக்ஷதரு வீரௌ
ஸ்ரோதுபிச்சாமி தத்வதா. அங்கே சுமதி கேட்குற போது வராயுத தருவீரோ, இங்கே காக்கபக்ஷ தருவீரோ, ஸ்ரோதுபிச்சாமி தத்வதா அப்படியே சுருள் சுருண்டு அந்த கேசமானது ரொம்ப அலங்காரமாக இருக்கே, இவா யாரு நான் தெரிஞ்சுக்கணும், வாஸ்தவத்தையே இவா யாரு நான் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன். இதுக்கு பெரியவாள்லாம் என்ன வியாக்கியானத்தில் சுவாரஸ்யம் சொல்லுவானா, தசரத மகாராஜாவுக்கு போய் இந்த தத்துவத்தை நீங்கள் உபதேசம் பண்ணேன், அவர் சரியாக கூட கிரகிச்சிக்க முடியலை, வசிட்ட இன்டர்சீட் பண்ணப்புறம் தான் ராமனையும் லக்ஷ்மணையும் உங்களோட அனுப்பிச்சா, நான் தத்துவத்தை தெரிஞ்சுக்கணும்னு ஜிக்யாசுவாக இருக்கேன், எனக்கு வாஸ்தவத்தையே இவா யாரும் சொல்லப்படாதா. வராயுத தரவு வீரு சோதுமிச்சாமி தத்வதா காகபக்ஷ தரவு வீரு சோதுமிச்சாமி தத்வதா. இவா யாரு, குழந்தைகள் யாருங்கிறத அறிமுகப்படுத்தி வச்சா விஸ்வாமித்ர. சதானந்தர் ஜனகருடைய புரோகிதர் இருக்க மிதுதேவுடைய அவுட்ஸ்கர்ட்ஸ் தான் கௌதமருடைய ஆசிரமம். அங்கேருந்து தன் மாதா பிதா ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சுட்டு மாதாவுக்கு இருக்கக்கூடிய சாபத்திலேருந்து விமோச்சனம் பண்ணி வச்சுட்டு வந்திருக்காருன்னு தெரியும் சதானந்தருக்கு. பல ஸ்லோகங்களால் கேட்குறேன். அபிதே முனிஷாந்தூலா மம மாதா யசஸ்வினி தர்ஷிதா ராஜபுத்திர ஏ தபோதீர்கம் உபாசிதா. எங்கம்மா ரொம்ப நாளாக தபஸில் இருந்தாளே, அந்த தபஸில் ரொம்ப நாள் இருந்தாள்னு சொல்கிறாரோனோ, சாபத்தால் கண்ணுக்கு தெரியாமல் போனாள் தானே இருக்கு. தபஸ் ரொம்ப நாள் பண்ணாள்னு எப்படின்னா, ராமன் எப்போ இந்த இடத்துக்கு வராரோ அப்போ தான் உனக்கு பவித்திரமான தன்மை ஏற்படும்னு சொல்லியிருக்கார் கௌதமர். அந்த பிரபு ராமன் எப்போ வரப்போறார் வரப்போறார், ராமனையே தியானம் பண்ணிட்டு இருக்காள் ஆயிரக்கணக்கான வருஷங்களாக. அதனால தான் தபோதீர்கம் உபாசிதா. அந்த எங்கள் அம்மாவை ராஜபுத்திரமா இருக்கக்கூடிய ராமனுக்கு காட்டி கொடுத்தேடா. அது மாத்திரமில்லை, அபிராமே மகாதேஜா மம மாதா யசஸ்வினி வன்யைஹி உபாகரத் பூஜாம் பூஜார்கே சர்வதேஹினாம். உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை ஜீவர்களும் மனுஷர்கள் மாத்திரமில்லை, தேகினாம்னு சொன்னால் தேகத்தை அடைஞ்சிருக்கக்கூடிய அத்தனை ஜீவர்களும் மிருகங்கள் பட்சிகள் பூச்சிகள் முதற்கொண்டு உபாசிக்க வேண்டிய தெய்வமாக இருக்காள் சுவாமி ராமன். அப்பேற்பட்ட ராமன் வீடு தேடி வந்திருக்கார், ஆசிரமத்துக்கு வலுவல் வந்து தரிசனம் கொடுத்துருக்கார். அந்த ராமனுக்கு தகுந்த மரியாதை பண்ணாளா எங்கள் அம்மா, அவள் சாபத்திலேருந்து அப்போ தான் விமோச்சனம் ஆயிருக்கா. அவள் எங்கேருந்து மரியாதைக்கு வேணுங்கிற திரவியங்கள்னா எங்கேருந்து சேகரிச்சுட்டு வருவாள், வெளியில் போய் சேகரிக்க வேணா, காட்டில் கிடைக்கக்கூடிய பழங்கள் நல்ல புஷ்பங்களால் பகவான் அர்ச்சனம் பண்ணி நல்ல பழங்களையும் கிழங்குகளையும் அவனுக்கு சமர்ப்பணம் பண்ணி மனசில் பரம பக்திபாவத்தோடு அப்படி ஆராதிச்சாளா. வன்யைஹி உபாகரத் பூஜா பூஹூஜார்கே சர்வதேகினாம் அபிஷாந்தே நமனசா குருர்மே குஷிகாத்மஜா இகாகதே நராமே நே பிரஹதேனாபிவாதிதா. இந்த ஸ்லோகங்களுடைய அழகெல்லாம் பார்த்தா பிரதி ஸ்லோகம் சொல்லணும்னு தோணும், ஆனால் பிரதி ஸ்லோகம் சொன்னால் ஒரு ஜென்மா போகாது அனுபவிக்கிறதுக்கு. அப்படிதான் அனுகிரகம் பண்ணிருக்கார் வால்மீகி. இன்னைக்கு மத்தியானம் ரொம்ப விருத்தர் ஒருத்தர் திருப்பிகன் பெரியவாழ்கிட்ட ரொம்ப நெருங்கி பழகின ஒரு விருத்தர்கிட்ட பேசியிருந்தேன் ஃபோனில். அவ ரொம்ப விஸ்தாரமாக சொன்னால் முடிகிறது கஷ்டமாச்சே 30 நாள்னு சொன்னால், வாஸ்தவம் தான். இருந்தாலும் சில ஸ்லோகங்கள்லாம் அப்படி சாம்பிளுக்கு ஒரு ஸ்லோகமாவது சொல்லணும்னு தோணுது. எங்கள் அப்பா கௌதம மகர்ஷி வந்தபொழுது சாந்தமான சித்தத்தோட சுத்தமான சரீரம் சுத்தமான மனசோட இங்கே இப்போ வந்திருக்கக்கூடாம அன்னைக்கு கௌதமர் போய் நன்னா அபிவாதனம் பண்ணி நமஸ்காரம் பண்ணாடான்னு கேட்குறேன். அபிஷாந்தே நமனசா குருர்மே குஷிகாத்மஜா இகாகதே நராமே நே பிரஹதே நபிவாதிதா. 5-6 ஸ்லோகங்கள் 7 ஸ்லோகங்கள் கேட்குறேன். அதில் 4 ஸ்லோகங்கள்ல தாயாரை பற்றி ரெஃபர் பண்ணிருக்கார் சதானந்த. விஸ்வாமித்ர ஒரு ஸ்லோகத்தில் ரொம்ப அழகா, நாதிக்ராந்தம் முனி சிரேஷ்ட யத்கர்த்தவ்யம் கிருதம் மயாஹ, என்ன செய்யணுமோ அதை செஞ்சுவிட்டேன், என்ன சாபத்தால் கண்ணுக்கு தெரியாமல் மறைஞ்சிருந்தாளுங்கிற விஷயத்தை மறுபடியும் அன்பிளசண்டாக இருக்கக்கூடிய ஒரு ட்ரூத்தை மறுபடியும் ஞாபகப்படுத்தப்படாது. அதனால யத்கர்த்தவ்யம் கிருதம் மயா சங்கதா முனினா பத்னி பார்கவேணே வரேணுகா. பிருகுடைய புத்திரனா பிருகுடைய பரம்பரையில் வந்த ஜமதக்னியோட ரேணுகாதேவி சேர்ந்த மாதிரி தன் புருஷனோட சேர்ந்து விட்டாள் உங்க அம்மா. அங்க ரேணுகாதேவிக்கும் பாசிபுரத்தில் ஒரு ஸ்கலனம் மானசிகமா ஏற்பட்டுதோனோ, அதனாலதான் இந்த உபமானம் கொடுத்துருக்காள். சங்கதா முனினா பத்னி
நான் செய்ய வேண்டியதை செஞ்சுட்டேன்னா உன்னே ராமனை பார்த்து சதானந்தர் ரொம்ப கொண்டாடி உன்னை போல பாக்யம் பண்ணவா உலகத்துல கிடையாது விட்டார். ஏன்னா கோப்தா குஷிக புத்திரஸ்தே ஏஹேன தப்தம் மகத்தபகா, மகா தபஸ் பண்ணிருக்கக்கூடிய விஸ்வாமித்திரரே உனக்கு ரட்சகரா வந்திருக்காரே. இந்த விஸ்வாமித்திரோட சரித்திரத்தை 51 65 15 சர்க்கங்களில் சதானந்தர் வாக்கால் எடுத்து சுவாமிக்கு எடுத்து சொல்லியிருக்கார். ஆரம்பத்தில் விஸ்வாமித்திரருக்கும் வசிஷ்டருக்கும் பகை இல்லை. வசிஷ்டருடைய ஆசிரமத்துக்கு இவர் கௌஷிகராக இருக்கிற போது போனார். எப்படி இருக்குனாக்க இன்னொரு பிரம்மலோகத்தை போல இருக்கா வசிஷ்டர். பிரம்மாவுடைய பிள்ளையோனோ பிரம்மலோகத்தை போல இருக்கு வசிஷ்டருடைய ஆசிரமம். வசிஷ்டஸ்யாஶ்ரம பதம் பிரம்மலோகமிவா பருகு, ரெண்டு வார்த்தைகள். வசிஷ்டரை பற்றி இந்த இடங்கள்லாம் பார்க்குற போது திருப்பி திருப்பி வசிஷ்டகா ஜபதாம் சிரேஷ்டகா, வசிஷ்டகா ஜபதாம் வரகா, இதெல்லாம் திருப்பி திருப்பி சொல்லுவார் வால்மீகி. ஜபம் பண்ணக்கூடியவர்களுக்குள்ள ரொம்ப சிறந்தவர் வசிஷ்டர். இங்கே கௌஷிகரை சொல்கிற போது ஜெயதாம் சிரேஷ்டகா, அந்த சர்க்கத்துடைய கடைசி ஸ்லோகம் ஜெயதாம் சிரேஷ்டகா, ஜெயிக்கக்கூடியவர்களுக்குள்ள சிரேஷ்டராக இருக்கக்கூடிய கௌஷிகர் போனார். சைன்யங்களோடு போயிருக்கார், ராஜகுமாரனாக போயிருக்கார். வசிஷ்டருடைய ஆசிரமத்தில் காமதேனு இருந்தார். அந்த காமதேனு தன்னுடைய சொந்த லாபத்துக்காக யூஸ் பண்ணின்றார்னு ஒரு இடத்துல கூட ரெஃபரன்ஸ் கிடையாது. அதனால தான் காமதேனு அவர்கிட்ட இருந்தார். காமதேனு வச்சுட்டு வந்திருக்கக்கூடிய சைன்யங்களுக்கெல்லாம் ஏராளமான ஆதித்யம் பண்ணி வச்சுட்டா, ரொம்ப வசந்த ஆதித்யம். இதை பார்த்த ராஜகுமாரனும் ரொம்ப வசந்த ஒரு பொருள் தன்னிடத்துல இருக்கணும்னு நினைச்சார். வசிஷ்டத்தை போய் கேட்டார், இந்த மாதிரி ஒரு பசு பெரிய ரத்னமாட்டமா, உங்களுக்கு நான் 100,000 பசுக்கள் கொடுத்துடுறேன், இந்த பசு எனக்கு கொடுத்துருங்க. நீங்கள் கவாம்சத சகஸ்ரே நே தியதாம் சபலாமமா ரத்னம் ஹி பகவன் ஏதது ரத்னஹாரீச்ச பார்த்திபஹா. ரத்னங்கள்லாம் தனிநபர்கள்ட்ட இருக்கக்கூடாது, ராஜாவுடைய பராமரிப்பில் தான் இருக்கணும். இந்த காமதேனுவும் பெரிய ரத்னமாட்டமாக இருக்க. வசிஷ்டர் சொன்னார், இந்த காமதேனு தான் எனக்கு ரத்னம், காமதேனு தான் எனக்கு தனம், எல்லாமே காமதேனு தான், என் உயிருக்கும் உயிர் இவள் தான். ஏததேவகிமே ரத்னம் ஏததேவகிமே தனம் ஏததேவகி சர்வஸ்வம் ஏததேவகி ஜீவிதம் தர்ஷஷ்ச பூர்ணமாசஷ்ச யஜ்யாஷ்சைவ தத்க்ஷிணாஹா. தர்ஷம்னு இன்னைக்கு பண்ணக்கூடிய இஷ்டிக்கு பிரதமே அன்னைக்கு அமாவாசை முடிஞ்சு உடனே பிரதமே அன்னைக்கு பண்ணக்கூடிய இஷ்டிக்கு தர்ஷம்னு பேர். பௌர்ணமி முடிஞ்சு மறுநாள் பிரதமையில் பண்ணக்கூடிய இஷ்டிக்கு பௌர்ணமாச இஷ்டின்னு பேர். இந்த தர்ஷம் பூர்ணமாசம் ஒரு மாதத்துக்கு 2 இஷ்டி பண்ண சொல்லியிருக்க. ஒரு நாளைக்கு 2 முறை அக்னிஹோத்திரம், ஒரு மாதத்துக்கு 2 முறை இஷ்டி, ஒரு 4 மாதத்துக்கு 1 முறை சாதுர்மாசியம், வருஷத்துக்கு 1 முறை வார்ஷிக பசுபந்தனம், ஜென்மாவில் 1 முறையாவது சோமயாகம் வாஜ்பேயம். இப்படி சின்ன அக்னிஹோத்திரத்துலேருந்து வாஜ்பேயம் பரியந்தும் அக்னி கர்மாவை ரொம்ப விசேஷமாக சாஸ்திரங்கள்லாம் விதிச்சிருக்கு. தர்ஷம் பூர்ணமாசம் யஜ்யங்கள் எல்லாமே இந்த காமதேனு தான் எனக்கு. பகுனா கிம் பிரலாபே நே நதாஸ்யே காம்ஸ்யதோகினீம். சாமான்யமான பசு இல்லை, அவள்கிட்ட போய் பிரார்த்திச்சா போறோம் காமதேனுட்ட. உனக்கு என்ன வேணுமோ அவ்வளவையும் ஒரே க்ஷணத்தில் கொடுத்துடுவள், சுரந்து கொடுத்துடுவள். இப்படி இருக்கக்கூடிய காமதேனுவை நான் கொடுக்கறதா இல்லை. ஷீ இஸ் நாட் ஃபார் சேல் அப்படின்ட்டு திரும்பி ராஜ்யத்துக்கு போக வேண்டியதானே. ராஜகுமாரனும் தான் நினைச்சு ஒரு காரியத்தை சாதிக்க முடியாம போயிடலாமா, ஒரு வேகம். உடனே என்ன பண்ணா, சைன்யங்களை கூப்பிட்டாள், இந்த காமதேனு ஓட்டின்னு போயிடுவோன்னுட்டாள். இவன் நேராக போய் வசிஷ்டத்தை போய் அழுதாள், நான் இத்தனை நேரம் உங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச மட்டும் கைங்கறி மண்டு வந்தேனே, என்னை திடீர்னு இந்த க்ஷத்திரியன்ட்டு விட்டு கொடுத்து விட்டேளே, நான் என்ன தப்பு பண்ணிவிட்டேன், உங்களுக்கு என்ன குறை வச்சேன், அம்மா நான் என்ன பண்ணுவேன், நானும் ஜபம் பண்ணிட்டு ஒரு பிராமணன் தபஸ் பண்ணிட்டு இருக்கேன், அவனும் ஆயிரக்கணக்கான சைன்யங்களோடு வந்திருக்கான் ராஜா, அவனை எதிர்த்து என்னால் யுத்தம் பண்ண முடியுமா, அவன் ஓட்டுன்னு போனான் வந்தால் நான் என்ன பண்ணுவேன்னு கேட்டார். நீங்கள் வாஸ்தவத்தையே உங்களுடைய வரத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிறியா காமதேனு கேட்டாலாம். நபதம் க்ஷத்ரியஸ்யாஹு, பிராமணனுடைய பலம் தான் சிறந்த பலம், சத்ரியனுடைய பலம் பெரிய பலம் இல்லை, நீங்கள் அனுமதி கொடுத்தா போதும் நான் பார்த்துக்கிறேன். சரி நீ பார்த்துக்கோன்னு விட்ட. அப்போ தான் ஒரு பழமொழி உலகத்தில் வந்திருக்கணும், மகளே உன் சமத்து. பெண்ணாட்டமா காமதேனும் வசிஷ்டருக்கு பெண்ணாட்டமா,
மகளே வம்சமத்து ஒன்னாலும் முடிஞ்சா பண்ணிக்கோ இந்த காரியத்தை, மகளே வம்சமத்துன்னு சொல்றது அன்னைக்கு தான் வந்திருக்கணும் அப்படின்னு அனுமானம் பண்ண முடியா இருக்கு. உடனே தன் சரீரத்திலேருந்து பப்ளவாதிகளை எல்லாம் சிருஷ்டி பண்ணேன். பப்ளவாதிகள்லாம் கௌசிகருடைய சைன்யத்தை துவம்சம் பண்ணி கொடுத்து உடனே ஒரு வேகம், நாம் எல்லா விதமான ஆயுதங்களையும் சம்பாதிக்கணும்னு பரமேஸ்வரனை குறித்து தபஸ் பண்ணேன். பரமேஸ்வரன் பிரத்யட்சமாக ஆவிர்வவித்த பொழுது எனக்கு தனுர்வேதம் கண்ணுக்கு முன்னாடி வந்திருக்கணும், என் வசமாக இருக்கணும். எதி துஷ்டோ மகாதேவ தனுர்வேதோ மமானக சாங்கோபாங்கோபனிஷதா சரகஸ்யோ சரகஸ்ய சரகஸ்ய பிரதீயதாம். அந்த தனுர்வேதத்துக்கு அங்கமாக இருக்கக்கூடிய வித்தைகள் எல்லாம் சேர்ந்து ரகசியங்கள் உட்பட எனக்கு நீங்கள் கொடுத்து அனுகிரகம் பண்ணோம். யானி தேவே சுசாஸ்திர நீஹி தாஹானவேஷு மகர்ஷிஷு கந்தர்வ யக்ஷரக்ஷஸு பிரதிபாந்து மமானக. தேவர்கள்ட்ட, தானவர்கள்ட்ட, யக்ஷர்கள்ட்ட, கந்தர்வர்கள்ட்ட, கிண்ணரர்கள்ட்ட, மகர்ஷிகள்ட்ட என்னெல்லாம் அஸ்திரங்கள் இருக்குமோ அத்தனை அஸ்திரங்களும் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு கேட்டால் குடிச்சேன் விட்டார் பரமேஸ்வரன். இதை வாங்கின்ற உடனே கர்வம் அப்படியே பொங்கிட்டு வந்தான். தர்ப்பேண மகதாயுக்தா தர்ப்பபூர்ணோபவத்ததாக விவர்தமானோ வீரியேனே சமுத்திர இவ பர்வசு. பருவகாலம் அமாவாசை பௌர்ணமி இதெல்லாம் பர்வான்னு சொல்லுவா. இந்த பர்வகாலத்தில் பொங்கி வரக்கூடிய சமுத்திரத்தை போல கர்வம் பொங்கி வந்துதான் விஸ்வாமித்திருக்கு. ஹதமே வததாமே நே வசிஷ்டம் ரிஷி சத்தமம். வசிஷ்டர் அழிஞ்சு போயிட்டார்னே தீர்மானம் பண்ணி திரும்பி வந்தாராம் யுத்தம் பண்ணும்னு. இவர் ஆயுதங்கள்லாம் பிரயோகம் பண்ணார். உடனே வசிஷ்டருக்கு பொறுக்கலை. உன்னுடைய ஆயுதத்துடைய பலத்தை எங்கிட்ட காட்டுறியா? பஷ்யபிரம்ம பலம் திவ்யம் மம க்ஷத்ரிய பாம்சனா. இந்த க்ஷத்ரிய பலம் ஒன்றும் பெரிய பலம் இல்லை, என்னுடைய பிரம்ம பலத்தை காட்டுறேன் பாருன்னு பிரம்ம தண்டத்தை எதிர்த்தாப்பில் வச்சா. அந்த பிரம்மதண்டத்துக்கு முன்னாடி அத்தனை ஆயுதங்களும் பிரயோஜனம் இல்லாமல் போயிடுச்சு. அப்போதான் விஸ்வாமித்திரருக்கு கண்டு இருந்தது, திக்பலம் க்ஷத்ரிய பலம் பிரம்ம தேஜோ பலம் பலம் ஏகேன பிரம்மதண்டேனே சர்வாணி அஸ்திரஹாணி ஹதஹானிமே. ஒரே ஒரு பிரம்மதண்டத்தால் என் ஆயுதங்கள்லாம் போயிடுச்சு. நாம் இதே மாதிரி பிரம்ம தேஜஸ் அடைஞ்சு வசிஷ்டருக்கு துல்லியமாக பிரம்ம ரிஷி ஆகணும்னு சொல்லி ஒரு வேகம் வந்தது. தபஸ் பண்ணேன்னு வேகத்தில் ஒரு காரியத்தை தீர்மானம் பண்ணால் சில சமயத்தில் ஏதாவது ஒரு முக்கியமான விஷயம் விட்டு போயிடும். என்ன சின்ன குழந்தைக்கு முதல் கொண்டு தெரியும் தெக்கில் போய் ஒரு காரியத்தை ஆரம்பிக்க வேண்டான்னு. விஸ்வாமித்திரர் தெக்கில் போய் தபஸ் பண்ண ஆரம்பித்தார். வேகத்தால் தெக்கில் ஒரு 1000 வருஷ காலம் தபஸ் பண்ணார். தபஸ் பண்ணால் பிரம்மாவுடைய தலைமையில் தேவர்கள்லாம் வந்தார். நீங்கள் ராஜரிஷின்னு நாங்கள் ஒத்துக்கிறோம். இத்தனை நாள் தபஸ் பண்ணிருக்கேன், வெறும் ராஜரிஷி தானா? உடனே பிரம்ம ரிஷி ஆகணும்னு ஒரு காசை. இவர் 100 திக்கில் மறுபடியும் தபஸ் பண்ண முடியா வரப்போகுது. அதுக்குள்ள என்னாச்சு, 2 சம்பவங்கள் நடந்தது. த்ரிஷங்கு அப்படின்னு சூரிய வம்சத்தில் ஒரு ராஜா, அவன் சரீரத்தோட சொர்க்கத்துக்கு போகணும்னு நினைச்சுட்டு குலகுருவா இருக்கக்கூடிய வசிஷ்டத்தை போய் கேட்டார். வசிஷ்டர் சொன்னார், சாஸ்திரங்கள் அதுக்கு இடம் கொடுக்கல, இந்த லோகத்துக்கு நீ ஏற்பட்ட சரீரம் இது, இந்த சரீரத்தை விட்டுட்டு சூக்ஷ்ம சரீரத்தோட தான் நீ தேவலோகத்துக்கு போனோம், புண்ணியம் ரொம்ப இருந்தா. வசிஷ்ட புத்திரர்கள்ட்ட போய் கேட்டாள், அப்பாவே முடியாதுன்னு சொன்னப்புறம் நாங்கள் என்ன பண்ண முடியும்னு கைவிரிச்சுட்டா. சரி நீங்கள் அனுப்ப முடியாதுன்னு சொல்லிவிட்டா நான் வேற யாரையாவது தேடிக்கிறேன், வேற மகர்ஷி யாரையாவது தேடிக்கிறேன்னு கோபம் வந்துட்டு வசிஷ்ட புத்திரர்களுக்கு. இந்த மாதிரி குலகுருவை விட்டுட்டு வேற ஒருத்தர்கிட்ட போறேன்னு சொல்றேளே, நீங்கள் சண்டாளனா போக்கிறதுன்னு சாபம் கொடுத்துட்டாள். உடனே சரீரம் சண்டாளனா மாறி இரும்பால் ஏற்பட்ட ஆபரணங்கள்லாம் தரிச்சுண்டு இவருடைய மந்திரிகள் இவருடைய கூட இருக்கிறவாள்லாம் பயந்து விலகி போயிட்டாலாம். த்ரிஷங்கு மாத்திரம் விஸ்வாமித்திரட்ட வந்த, நான் ரொம்ப ஆர்த்தனாக இருக்கேன், என் ஆர்த்தியை நீங்கள் தான் போக்கி வைக்கணும், எனக்கு சரீரத்தோடு சொர்க்கத்துக்கு போகணும், வசிஷ்டரும் வசிஷ்டருடைய புத்திரர்களும் முடியாதுன்னு சொல்லிவிட்டார். வசிஷ்டர் முடியாதுன்னு சொல்லிவிட்டாரா? நான் அப்படின்னா ஃப்ரெஞ்சிலேருந்து ஒரு வார்த்தை இங்கிலீஷில், நோவியோரிஷ், புதுஷா படம் பார்த்தவன், புதுஷா தபஸ் பண்ணி அந்த சக்தி அடைஞ்சிருக்காரோன்னு அதை கையாண்டு பார்க்கணும்னு ஒரு எண்ணம். உடனே ஹஸ்தப்ராப்தமகம் மன்யே தவஸ்வர்க்கம் நராதிபா யஸ்துவம் கௌஷிகமாகம்யே சரண்யம் சரணாகதா. சரணாகதி பண்ண வேண்டிய இடத்துக்கு தான் வந்திருக்கேன்,
கௌசிகனா இருக்கக்கூடிய எங்கிட்ட வந்துட்டேடணும், என் தபஸால 1000 வருஷம் நான் தெற்கு திக்கிற பண்ண தபஸால உன்னை சொர்க்கலோகத்துக்கு அனுப்புறேன் போயிட்டு வாங்க. அங்கே பார்த்தா இந்திரன் பார்த்தா இது என்ன, இது அவுட் ஆஃப் டேர்ன், யாரோ ஒருத்தர் வராரு. சாதாரணமாக சொர்க்கலோகத்துக்கு வரணுங்கிறவா ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கணும், அந்த சரீரத்தோடு வர முடியாது, சரீரத்தை விட்டுட்டு தான் வரணும். இவர் சரீரத்தோடு வரார், இவருக்கு சொர்க்கத்துக்கு போக வேண்டிய புண்ணியம் தகுந்த புண்ணியம் இருக்கான்னு தீர்மானம் பண்ண முடியல. இங்கே உனக்கு அனுமதி கிடையாது, கீழே போர் விட்ட. அங்கேருந்து கீழே விழக்கூடிய சமயத்தில் திருசங்கு அங்கேருந்து கதர்ன, நான் கீழே விழுறேன் என்னை காப்பாற்றணும்னேன். விஸ்வாமித்திரர் பார்த்தாரு, இந்திரன் உனக்கு இடம் கிடையாது சொர்க்கலோகத்துலன்னு சொல்லிவிட்டானா, சரி நான் வேற ஒரு இந்திரனையே சிருஷ்டி பண்ணுறேன், வேற சொர்க்கலோகத்தை சிருஷ்டி பண்ணுறேன், இந்திரன் இல்லாத ஒரு லோகம் வேணா இருந்துட்டு போட்டுமே. அந்யம் இந்திரன் கரிஷ்யா நீ லோகோவாசிய அனிந்திரகா தெய்வதானி அபிசக்ரோதாது சிருஷ்டுமேவோபசக்கிரமே. தெய்வங்களெல்லாம் சிருஷ்டி பண்ண ஆரம்பிச்சுட்டாராம் விஸ்வாமித்திரர் தன் தபோபலத்தால். அங்கேயே விஸ்வாமித்திரர் நில்லுன்னு சொன்னதுனால பாதியில் நிற்கிறான், இந்திரன் கீழே போகணும்னு சொன்னதுனால சொர்க்கலோகத்திலையும் போக முடியல, விஸ்வாமித்திரர் நின்றுன்னு சொன்னதுனால பூலோகத்திலையும் விழலை, நடுவில் அந்தரத்தில் தூங்கிட்டு இருக்கான். திரிசங்கு ஸ்வர்க்கம்ங்கிறது ரொம்ப பிரசித்தமாக, இட் பிகேம் இடியம் டு இண்டிகேட் நெய்தர் ஹியர் நார் தேர். அப்படி தான் பழமொழி வாக்கு வந்துடுச்சு, நமக்கு நடைமுறை பேச்சில் வந்துடுச்சு. இந்த திரிசங்குவுக்காக இப்படி 1000 வருஷம் சம்பாதிச்ச தபசு முழுக்க செலவிச்சுட்டார். திரிசங்குடைய சரித்திரத்தை ஒரு 3 ஸ்டான்ஸாவில் லாங்ஃபெலோங்கிற கவி, இங்கிலீஷ் கவி, ரொம்ப அழகாக சம்மரைஸ் பண்ணியிருக்கார். அதில் 2 ஸ்டான்ஸாக கதை, இந்த 3வது ஸ்டான்ஸாக அவர் ஜென்மாந்தரத்தில் இந்த பாரத பூமியில் ஏதோ பிறந்திருக்கணும், விட்ட குறை தொட்ட குறை இல்லைன்னா இப்படி இந்த சம்ஸ்காரம் இல்லைன்னா இந்த மாதிரி இந்த ஹிருதயத்தை சொல்ல முடியாது. விஸ்வாமித்ரா தி மெஜிஷியன், இந்த சித்திகளுக்கெல்லாம் இங்கிலீஷில் வார்த்தை இல்லாமல் போனதுனால மெஜிஷியன் விட்டார். விஸ்வாமித்ரா த மெஜிஷியன் பை இஸ் ஸ்பெல்ஸ் அண்ட் இன்கான்டேஷன்ஸ் டு லார்ட் இந்திராஸ் ரன்ஸ் எதிஷியன் சென்ட் த்ரிசங்கு கிங் ஆஃப் நேஷன்ஸ். இந்திரா அண்ட் தி காட்ஸ் அஃபெண்டட் சென்ட் இம் டவுன்வேர்ட்ஸ் அண்ட் டிசெண்டிங் மிட்வே இன் தி ஏர் ஹி ஹங் சஸ்பெண்டட் வித் இஸ் ஈக்குவல் பவர்ஸ் கண்டெண்டிங். இதோட கதை. அப்புறம் 4 வரி சாரம், தஸ் பை அஸ்பிரேஷன்ஸ் அப்வர்ட் லிஃப்டட் அண்ட் பை மிஸ்கிவிங்ஸ் டவுன்வேர்ட் ட்ரிவன் ஹியூமன் சோல்ஸ் ஆர் டாஸ்ட் அண்ட் ட்ரிஃப்டட் மிட்வே பிட்வீன் அர்த் அண்ட் ஹெவன். என்ன அழகாக சம்மரைஸ் பண்ணிட்டார் பாருங்க. திரிசங்கு யாரோ ஒரு ராஜா, சூரிய வம்சத்தில் வந்த ராஜா, என்றைக்கோ ஒரு நாளைக்கு இருந்த ராஜா நினைக்க வேண்டாம், நம்ம ஒவ்வொருத்தரும் திரிசங்குவை போல இருக்கும். சில சமயத்தில் ரொம்ப உற்சாகமாக இருக்கிறது சொர்க்கத்துக்கு போகிற மாதிரி இருக்குது, சில சமயத்தில் ஒரேடியாக டிப்ரெஸ்டாக தலையில் கை வச்சு உட்காந்துருக்கும்போது கீழே விழுறோம். தஸ் பை அஸ்பிரேஷன்ஸ் அப்வேர்ட் லிஃப்டட் அண்ட் பை மிஸ்கிவிங்ஸ் டவுன்வேர்ட் ட்ரிவன் ஹியூமன் சோல்ஸ் ஆர் டாஸ்ட் அண்ட் ட்ரிஃப்டட் மிட்வே பிட்வீன் அர்த் அண்ட் ஹெவன். திரிசங்குவுக்காக இந்த தபஸை செலவிச்சுட்டார். ஏதன் மத்தியில் என்னாச்சு, அம்பரீஷன் ஒரு ராஜா, அவருக்கு குழந்தை இல்லாமல் இருந்து ஒரு குழந்தை பிறந்தா வருணனுக்கு ஆகுதியாக கொடுக்குறேன்னு பிரார்த்திச்சுட்டார். குழந்தை பிறந்து விட்டான், ஆனால் குழந்தைய கொடுக்கறதுக்கு மனசு வரல. இது சில வேரியேஷன்ஸோட வேற ஒரு பேரோட பாகவதத்தில் இந்த கதையை கொஞ்சம் ஸ்லைட்லி டிஃப்ரெண்ட் டேர்ன் எடுத்துகிட்டு போகிறது பல இடங்களில் இருக்கு. இந்த கதை அம்பரீஷ யக்ஞேஷ்மிங்கிறது ராமாயணத்தில் இருக்கக்கூடிய வருஷம். உடனே ராஜா என்ன பண்ணார், பிள்ளைய கொடுக்க முடியலை, அவருக்கு மகோதரன் வியாதி வந்துடுச்சு, பிள்ளைய ஆகுதி கொடுக்காத போனதுனால, சொன்ன வார்த்தையை காப்பாற்றதுனால மகோதரங்கிற வியாதி, மலமூத்திர விசர்ஜனம் பண்ண முடியாத வியாதி வந்துடுச்சு. யாரோ சொன்னால் அந்த குழந்தைக்கு பதிலாக வேற ஒரு குழந்தைய ஆகுதியாக கொடுத்துட்டா உங்களுக்கு வந்த வியாதி நிவர்த்தி ஆகுங்க, டிண்டோரா போட்டு ராஜ்யம் முழுக்க யாராவது ஒரு குழந்தைய கொடுக்குறேடா, யஜ்யத்துக்கு ஆகுதியாக கொடுக்குறேடா, நீங்கள் கொடுத்தேன்னா உங்களுக்கு என்ன வேணுமோ, எத்தனை தனம் வேணுமோ, எத்தனை பசுக்கள், எத்தனை பூமி வேணுமோ கொடுக்குறேன்னு டிண்டோரா போட்டாள். ரிஷிகர் சத்யவதிக்கு 3 பிள்ளைகள், அதில் 2வது பிள்ளை தான் சுனசேபன், மீது 2 பேரும் சுனப்புச்சன் சுனோதாங்குதன்னு 2 பேர். சுனசேபன் தான் இப்போ நம்ம கதைக்கு முக்கியம், அவன் தான் நடுப்பிள்ளை. இந்த டிண்டோரா போட்டுன்னு ஆட்கள் வரபொழுது ரிஷிகர் என்ன பண்ணி விட்டார், மூத்த பிள்ளை எனக்கு ரொம்ப பிரியம்னு விட்டார், அம்மா கடைசி குழந்தை எனக்கு ரொம்ப பிரியம்னு விட்டேன், 2வது பிள்ளையாக இருக்கக்கூடிய சுனசேபன் ரொம்ப இங்கிதத்தால் தெரிஞ்சுண்டு, பிதா ஜேஷ்டம் அபிக்ரேயம் மகாதாச்சாகனீயசம் விக்ரீதம் மத்யமம் மன்யேஹே ராஜன் புத்திரம் நயஸ்வமாம். அப்பா மூத்த பிள்ளையை கொடுக்க மாட்டேன்னு விட்ட,
கடைசி பிள்ளையை விட்டு பிரிஞ்சு இருக்க முடியாதுன்னு அம்மா சொல்லிவிட்டா, நடுப்பிள்ளையாக இருக்கக்கூடிய என்ன வித்ததாகவே நான் நினச்சிக்கிறேன், என்னை அழைச்சிட்டு போகணுட்டேன். வரக்கூடிய வழியில் யூ ஆர் ரிசைன் டு இஸ் பேட், நம்ம ஏதோ பலியாக கொடுக்க போகிறாள் யாகத்தில், நமக்கு அவ்வளவுதான் பிராப்தம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கார். வரக்கூடிய வழியில் மாமாவாக இருக்கக்கூடிய விஸ்வாமித்திரை பார்த்தார். மாமாவை பார்த்த உடனே தெர் வாஸ் அ ரிசர்ஜன்ஸ் ஆஃப் ஹோப் இன் இஸ் யங் ஹார்ட், உடனே என்னை காப்பாற்றணும்னு மாமாட்ட வந்து விழுந்தார். உடனே வருணன் மேலே ரெண்டு ரிக்குகளை சொல்லி கொடுத்தார். இமே துகா தே த்வே திவ்யே காயேத முனிபுத்திரக அம்பரீஷஸ்ய யஜ்யேஸ்மின், நீ அம்பரீஷனுடைய யஜ்யத்தில் போய் இந்த ரெண்டு ரிக்கையும் ஜெபம் பண்ணு, வருணன் அனுகிரகம் பண்ணுவர், உன் உயிருக்கு ஆபத்து வராதுன்னு அனுகிரகம் பண்ணார். இந்த அனுகிரகம் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணார், முதல்ல மந்திரத்தை எடுத்த உடனே உபதேசம் பண்ணலை. விஸ்வாமித்திரர் தன்னுடைய பத்னியோட தபஸ் பண்ணார், ஒவ்வொரு திக்கிலையும் போய் அப்படின்னு இருக்கு. நூறு பிள்ளைகள் வருக்கு, நூறு பிள்ளைகளையும் கூப்பிட்டு இந்த ஒரு குழந்தையை காப்பாற்றுறதுக்கு யாராவது ஒருத்தர் நீங்கள் அவன் ஸ்தானத்தில் பதியாக போகிறதுக்கு தயாராக இருக்கேடான்னு கேட்டேன். அந்த குழந்தைகள்னா சொன்னால், நீங்கள் பெத்த பிள்ளைகளை விட்டுட்டு ஏதோ மருமானுக்காக இப்படி உயிரை தியாகம் பண்ணும்னு சொல்கிறேடே, இது நியாயமானு கேட்டேன். ஏண்டா நான் பெத்த பிள்ளைகள், என்னையே நீங்கள் எதிர்த்து கேட்குறீங்களான்னு சொல்லி நீங்கள்லாம் சண்டாளனாக போகணும் அப்படின்னு சாபத்தை கொடுத்து விட்டார். அப்புறம் தான் இந்த மந்திரங்களை உபதேசம் பண்ணார். அப்புறமா வருணனுடைய பிரசாதத்தால் இந்த குழந்தைக்கும் க்ஷேமம் ஏற்படுதுன்னு மேற்கொண்டு சரித்திரம். இதெல்லாம் ஒரு 1000 வருஷம் தபஸ் பண்ணப்பறம் நடந்த விஷயங்கள். இப்போ என்ன பண்ணார், மறுபடியும் தபஸெல்லாம் செலவிச்சுட்டாரே, திரிசங்குவுக்காக செலவிச்சுட்டாரே, மறுபடியும் தபஸ் பண்ணோம்னு மேற்க போய் ஒரு 1000 வருஷ காலம் தபஸ் பண்ண, மேற்க தபஸ் பண்ணி தேவர்கள்லாம் பிரம்மாவுடைய தலைமையில் போய் நீங்கள் ரிஷி அப்படின்னு ஒத்துண்டார். முதல்ல ராஜரிஷினால் தெற்கு தபஸ் முடித்த உடனே, இங்கே மேற்க தபஸ் முடித்த உடனே நீங்கள் ரிஷின்னு ஒத்துண்டார். இந்திரனுக்கு கொஞ்சம் கவலை, இவர் தபஸ் பண்ணிட்டே போகிறாரே, இவர் தபஸ் உலகமே தாங்க முடியாமல் போயிடுமோன்னு மேனகையை அனுப்பிச்சாளங்க. மேனகையை பார்த்த உடனே ஒரு க்ஷணகாலம் அப்படியே பிரமிச்சு போய் அவளோடு சேர்ந்து 10 வருஷங்கள் ஒரு ராத்திரியை போல ஓடி போயிட்டு, இப்படி ஏமாந்து போயிட்டேன்னு உடனே மனசு உடனே மாறித்து 10 வருஷம் போகத்தை அனுபவிச்சுட்டு, அகோராத்ரபதேசேனே கதா சம்வத்சராதசா காமமோகாபிபூதஸ்ய, ஒரே ஒரு ராத்திரியை போல 10 வருஷம் ஓடி போயிடுத்து, மறுபடியும் தபஸ் பண்ணோம்னு இவர் வழக்கில் தபஸ் பண்ணதுக்காக வந்தார். மேனக்கி இடத்துல ஒரு க்ஷணகாலம் பிரமை அடைஞ்சு விட்டார் விஸ்வாமித்திரர் அப்படின்னு சொல்கிறபோது, நமக்கு அவகாசம் சுஷ்கமாக இருந்தாலும் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நாம் இங்கே பார்த்துட்டு தான் மேலே போகணும். இந்த மாதிரி பல சரித்திரங்கள், ரிஷிகள்லாம் ஏதோ ஸ்திரீபோகத்துக்கு வசப்பட்ட மாதிரி கதைகளெல்லாம் இருக்குது புராணங்களில். ஏன் இப்படி சொல்லியிருக்கானா, அதுக்கு 3-4 காரணங்கள். ஒன்றும், ஒரு மனுஷனை கீழே தள்ளிடத்துல இந்த ஸ்திரீபோகம்தான் ரொம்ப பெரிய ஒரு டெம்டேஷன், மனுஷனை கீழே தள்ளிவிடும்னு காட்டுறதுக்காக. இன்னொன்று, இப்பேற்பட்ட மகரிஷிகள்லாம் ஆகாரத்தில் ரொம்ப நியமத்தோடு இருந்தே அவளுக்கு இந்திரியம் சில சமயத்தில் இல்லாமல் போயிடுச்சே, ஆகாரத்தில் நியமமே இல்லாமல் இருக்க குடும்பனுக்கு இந்திரியம் எப்படி வரும்னு நீரிசதகத்தில் ஒரு ஸ்லோகத்தில் பட்டதேதி கேட்டார். அதையும் ஞாபகப்படுத்திக்கணும், ஆகார நியமம் வேணுங்கிறதுக்காக. 3வது ஒரு காரணம், கீழே விழுந்தப்புறமும் மறுபடியும் தன்னை நிதானப்படுத்திட்டு தபஸ் பண்ணி க்ஷேமத்தடைஞ்சிருக்காள் ரிஷிகள்லாம். தெர் இஸ் நோ மேன் ஹூ இஸ் ஸோ ஃபாலன் தட் ஹி கெனாட் பி ரிடீம், என்னால் இனிமே என்னை கரையத்துக்கவே முடியாதுங்கிற அளவுக்கு கீழே விழுந்தவன் யாரும் கிடையாது. அதனால்தான் கீதேவ சுவாமி சொன்னால், அபிச்சே சுதுராச்சாரகா பஜத்தேமாம் அனந்தபாக்கு சாதுரேவ சமந்தன் ஜகா சமயக் வெவசித்தோகி சகான்னு சொன்னார். கீதேல சுவாமி சொன்ன வாக்கு தான் நமக்கு பிரமாணம். எப்பேற்பட்டவனாக இருந்தாலும் எவ்வளவு கீழ்த்தனமாக விழுந்துட்டா கூட, மனசு மாறி வேற ஒரு புது பாதை, சரியான பாதைக்கு திருந்தி வந்து பகவானையே பஜனம் பண்ணான்னா அவன் சாதுதான் அவன்கிட்ட குத்தம் பார்த்துட்டு இருக்காதே நுட்ட. கீழே விழுந்தவர்கள் எல்லாம் தன்னையே உத்தாரணம் பண்ணிட்டு திருந்தி சரியான பாதைக்கு வந்து தன்னையே உத்தாரணம் பண்ணிக்கணுங்கிறதுக்காக இந்த சரித்திரங்கள். அப்படி ஒரு காரணம், ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், விஸ்வாமித்திரர் காயத்ரி தேவதையை கண்ணுக்கு நேர பிரத்யட்சமாக பார்த்துருக்கார். திரிகால ஞானிகளாக இருந்திருக்கா ரிஷிகள்லாம். கஷ்யபர் மாயாதேவியிடத்துல பிரமையடைஞ்சு சூரபத்மாதிகள்லாம் பிறந்தார்கள்னு ஸ்காந்தத்தில் இருக்கு. ஆனால் பிரமையடைஞ்சு ஒரு நாள் ராத்திரி அவளோடு இருந்துட்டு அடுத்த க்ஷணமே தபஸ்தில் போய் அப்படியே உலகத்தை மறந்து உட்கார்ந்து விட்டாருங்கிறதும் இருக்கு. இந்த மாதிரி ஒரு க்ஷணகாலத்தில் இந்திரிய சுகத்தை மறந்து உலகத்தை மறந்து தபஸ்தில் போய் உட்கார முடியுமா?
குடும்பிகளாக இருக்கிறவா எல்லாருக்கும் தெரியும், சாதாரண மனுஷனுக்கு இது சாத்தியமே இல்லை. அந்த மாதிரி உட்கார்ந்தார்னா என்ன அர்த்தம்? இவெல்லாம் வாஸ்தவத்தில் இந்திரியங்களுக்கு வசப்படலை, வசப்பட்டவர்களை போல நாடகம் நடித்தா. நாடகம் நடிக்கிறது சரியா? தன்னிடத்துல கல்மிஷங்கள் எல்லாம் வச்சுட்டு நல்லவனை போல நாடகம் நடித்தா தோஷந்தான். ஆனால் பரம உத்தமனாக இருந்துட்டு தனக்கு இருக்கக்கூடிய யோகியதையை மறைச்சி வைக்கக்கூடிய ரீதியில் நாடகம் நடித்தான்னா அது தோஷம் இல்லை. பெரிய மகான்கள் தான் அப்படி செய்வார். அதாவது தனக்கு அவதூறு வந்தாலும் பரவாயில்லை, கெட்ட பேர் வந்தாலும் பரவாயில்லை, உலகங்களுக்கு ஒரு பெரிய கருத்து போய் சேரணுங்கிறதுக்காக இப்படி தான் ஏதோ இந்திரியத்துக்கு வசப்பட்ட மாதிரி நடிச்சிருக்கார்கள் ரிஷிகள்ங்கிறது தான் வாஸ்தவத்தில் சத்தியம். நல்லா ஆராய்ஞ்சி பார்க்குற பொழுது இப்படி தான் தோணுது. மேனக்கி இடத்துல போய் போகத்தை அனுபவிக்கிற பொழுது அந்த சமயத்துல தான் சகுந்தலா தோன்றினாள். இந்த சகுந்தலாங்கிற பேரே காரணப்பெயராக வந்தது. அவள் மேனக்கு என்ன விட்டுட்டா, இந்த குழந்தை பெண் குழந்தை பிறந்த குழந்தைய அப்படியே விட்டுவிட்டு ஏன்னு கேட்பாள் இல்லாமல் அவள் மாட்ட கிளம்பி போயிட்டா. பக்ஷிகள்லாம் வந்து இந்த பிறந்த மேனிக்கு இருக்கக்கூடிய பெண் குழந்தைய ரட்சிச்சுது. பக்ஷிகளுக்கு சகுந்தம்னு பேர். அவளா அந்த பக்ஷிகளால் ரட்சிக்கப்பட்ட குழந்தைக்கு சகுந்தலான்னு அதனால தான் பேர் வந்தது. அப்புறம் அபிமான புத்திரியா தன் ஆசிரமத்தில் வளர்த்து வந்தார் கண்வேர். அப்புறம் துஷ்யந்தருக்கு வாழ்க்கப்பட்டால் மேற்கொண்டு சரித்திரம் இது பாரதத்தில் இருக்கு. பாரத சரித்திரத்துடைய சாரத்தை மனஸ்தமிச்சிருந்து அபிஜான சாகுந்தலம்னு ரொம்ப ரசமா காவியங்களுக்குள்ள ரொம்ப வசத்தியான ஒரு காவியமாக நாடகமாக ரசனம் பண்ணிவிட்டார் காளிதாசன். இது பைதிவே இன்சிடென்டலா. இந்த விஸ்வாமித்தர் என்ன பண்ணார், இப்போ நேராக வழக்கில் வந்து தபஸ் பண்ணால் ஒரு 1000 வருஷத்தாலும் தபஸ் பண்ணார். பிரம்மாவுடைய தலைமையில் தேவர்கள்லாம் வந்தாள். நீங்கள் மகர்ஷின்னு நாங்கள் ஒத்துக்கிறோம்னா, முதல்ல ராஜரிஷினால் அப்புறம் ரிஷினால் இப்போ மகர்ஷின்னு ஒத்துட்டார். இப்போ என்ன பண்ணால், இந்திரன் ரம்பையை அனுப்பினாள். அவளும் ஒரு அப்சரஸ்திரி மேனகை மாதிரி. ரம்பையை பார்த்த உடனே மேனகையை பார்த்து இவர் மோகமடைஞ்ச மாதிரி மோகம் அடையலை. ஆனால் கோபம் வந்துட்டு, என்மாம் லோபகசே ரம்பே காமக்ரோத ஜெகீஷினம் தசவர்ஷ சஹசிராணி ஷைஹிரீஸ்தாஸ்யசி துர்பகே, காமத்தையும் கோபத்தையும் ஜெயிக்கணும்னு பிரயத்னம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய என்னை வந்து இப்படி ஏமாத்தணும்னு ஆசை காட்டி ஏமாத்தி என்னை கபடமாக கெடுக்கணும்னு வந்திருக்கியே, நீ 10,000 வருஷங்கள் ஒரு பெரிய மலையாக மாறக்கிறபது நீ சாபத்தை கொடுத்து விட்டாள். உடனே கதர்னாள். எப்போ விமோசனம்னு கேட்டாள். ஒரு பெரிய மகா தேஜஸ்வியாக ஒரு பிராமணோத்தமர் வேதவித்வத்தர் வருவர், அவரால் உனக்கு பவித்திரமான தன்மை ஏற்படும் அப்படின்னு அனுகிரகம் பண்ணி விட்டாள். இப்போ என்னாச்சு, காமத்துக்கு வசப்படலை ஆனால் கோபத்துக்கு வசப்பட்டு இந்த வடக்கில் பண்ண ஒரு 1000 வருஷம் தபஸையும் இழந்து விட்டார். முதல்ல தெற்கில் பண்ண தபஸ் முழுக்க திரிசங்குவுக்காக சொர்க்கத்தை நிர்மாணம் பண்ணுற போது நஷ்டமாக போயிடுத்து. மேனகீரத்தில் மோகமடைஞ்சதுனால மேற்கு பண்ண தபஸெல்லாம் நஷ்டமாக போயிடுத்து. வடக்கு பண்ண தபஸெல்லாம் ரொம்ப இடத்துல கோபம் கொண்டு சாபம் கொடுத்ததுனால நஷ்டமாக போயிடுத்து. ஒரு ஒரு பர்ஸ்பெக்டிவில் பார்க்குற பொழுது விஸ்வாமித்தருடைய சரித்திரமே ஒரு சாதகனுடைய சரித்திரம். ஒரு சாதகனாக இருக்கக்கூடியவனுக்கு சித்திகள் வரலாம், அது ஒரு தடை. காமத்துக்கு வசப்பட்டால் ஒரு தடை, கோபத்துக்கு வசப்பட்டால் தடை. இது எல்லாத்தையும் தாண்டி தான் தபஸானது பதிக்கணும். அப்புறம் தான் கிழக்கு திக்கில் கடைசியில் தபஸ் பண்ணதுக்காக வந்தார். 1000 வருஷம் தபஸ் பண்ண, 1000 வருஷம் ஆகாரம் கூட கிடையாது. இதை நல்லா தெரிஞ்சுக்கணும். நான் மேனக்கீரத்தில் மோகமடைஞ்சு விட்டால் நாம் மோகமடையலாம்னு யாராவது ஒருத்தர் நினைச்சு விட்டான்னா அழிஞ்சு போயிடுவது. ரிஷிகளுடைய விஷயத்தை நாம் அப்படியே நமக்கு அனுஷ்டானம் பண்ணுறதுக்கு எடுத்துக்கலாம்னு நினைக்கப்படாது. ஒன்றால் இருக்க முடியுமா? 1000 வருஷம் நின்று தபஸ் பண்ண முடியுமா? ஆகாரம் இல்லாமல் 1000 நிமிஷங்கள் சேர்ந்த அப்புறம் ஆகாரம் இல்லாமல் இருக்க முடியல. 1000 வருஷம் ஆகாரம் இல்லாமல் தபஸ் பண்ணிருக்க, கடைசியில் இவர் தபஸை பரீட்சை பண்ணுறதுக்காக 1000 வருஷம் சாப்பிடாமல் இருந்தால் எப்படி இருக்கும் நினைச்சே பார்க்க முடியாது நம்மால. அப்படி ஆகாரம் இல்லாமல் இருக்கக்கூடிய விஸ்வாமித்திரர் தபஸை முடிச்சுண்டு சாப்பிடலாம்னு அன்னத்தை தயார் பண்ணி சாப்பிட்றதுக்கு தயாராக இருக்கும்போது பிராமண ரூபத்தில் இந்திரன் வந்தானாம். இந்திரோ த்விஜாஜிஹி பூத்வாதம் சித்தமன்னமயாச்சதா, அன்னத்தை கொடுங்கோன்னு கேட்டாள். உடனே யோஜனை இல்லாமல் அன்னத்தை கொடுத்துட்டார். இவர் பசியை ஜெயிச்சு விட்டார். இவர் தான் சிறந்த ஒரு பாத்திரம், பிரம்மரிஷி பட்டத்துக்கு பாத்திரம் அப்படின்னு பிரம்மாவுடைய தலைமையில் தேவர்கள்லாம் வந்து நீங்கள் பிரம்மரிஷி நாங்கள் ஒத்துக்கிறோம்ன. ஆனால் அப்போ கூட அவருக்கு திருப்தி ஏற்படல. க்ஷத்ரவேத விதாம் சிரேஷ்டா பிரம்மவேத விதாமபி பிரம்மபுத்திரோ வசிஷ்டோ மா ஏஹேவம் ப்ருவது தேவதாஹ. பிரம்மாவுடைய புள்ளியாக இருக்கக்கூடிய வசிஷ்டர் வாக்கால நான் பிரம்மரிஷின்னு ஒத்துக்கிட்டோம், அப்போதான் எனக்கு திருப்தி. நான் வசிஷ்டர் ஒத்துட்டேன்.
அங்கே ஒன்றும் விரோதி பாவத்தால் அவருக்கு இருக்கக்கூடிய யோகியதையை இவர் ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லலை. அதனால தான் ஒரு பழமொழி வந்தது, வசிஷ்டர் வாக்கால் பிரம்மரிஷி பட்டம்னு ஒரு பழமொழி நடைமுறையில் நமக்கு பேச்சில் வந்துடுச்சு. இப்படி பிரம்மரிஷி பட்டத்தை அடைஞ்சு இவர் அந்த தபஸுடைய பூர்த்தியில்னா அதிராத்திரங்கிற யாகம் பண்ணுறதுக்காக பிரயத்னம் பண்ணுற போது சுபாகுமாரி சாள் வந்து தடை செஞ்சிருக்க, மறுபடியும் வாழை ஒரு உங்காரம் பண்ணி அழிச்சிருக்கலாம், மறுபடியும் தபஸ் நஷ்டமாக போயிடுமே, இன்னொரு திக்கு இல்லை தபஸ் பண்ணுறதுக்கு. அதனால தான் ராமலக்ஷ்மணர்களை அழைச்சின்னு வந்து யாகத்தை பூர்த்தி பண்ணி வைக்கும்படியா ஒன்று அழைச்சின்னு வந்தார் ராமா. இப்படியெல்லாம் பயஞ்சு சர்க்கங்களில் விஸ்வாமித்தருடைய பூர்வ வித்தாந்தத்தை முழுக்க சதானந்தர் எடுத்து சொன்னால் ரொம்ப மரியாதையோட சுவாமிக்கும் லக்ஷ்மணனுக்கும் விஸ்வாமித்தருக்கும் தங்கறதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணிருக்காள் ஜனக மகாராஜா. இவா இந்த தனுசை பார்க்கணுங்கிற ஆர்வத்தோடு வந்திருக்காள் அப்படின்னு ஜனகர்த்தை விஸ்வாமித்தர் தெரிவிக்க தனுசை பார்க்கறதுக்கு ஏற்பாடு பண்ண ஐயாயிரம் வீரர்கள் அந்த சிவதனுசு இருக்கக்கூடிய பெட்டியை இழுத்துன்னு வரலாம். பஞ்சாசத்து வியாகதானாம் மகாத்மனாம் 60,000 அறிவில் ஆற்றுலர் கம்பர் சொல்லும்போது 60,000 பேர் இழுத்துன்னு வந்தார். இந்த சீதா சுயம்வரத்தை வால்மீகி சொல்கிற போது ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு தேசத்துலேருந்து ஒரு ராஜா வந்து அந்த வில்லை எடுத்து வளைச்சி நாணேற்றத்துக்காக பிரயத்னம் பண்ணி யாருக்குமே வெற்றி கிடைக்காமல் போனதாக தான் சொல்லியிருக்காரே தவிர, ஒரே சமயத்தில் பல தேசங்கள்லேருந்து ராஜா வந்ததாக பின்னாடி வந்த சில கவிகள் அவளுடைய மனோதர்மத்துக்கு தகுந்தாப்பு சொல்லியிருக்காள் வால்மீகி அப்படி சொல்லலை. இந்த தனுசை எடுத்து ராமன் ஆரோப்பணம் பண்ணிவிட்டானே ஆனால் அயோத்தியா இருக்கக்கூடிய சீதையை அபிமான புத்திரியா இருக்கக்கூடிய சீதையை இந்த ராமனுக்கு நான் விவாகம் பண்ணி கொடுக்குறேன்னார் சதஸ்ல ஜனகர். யத்யஸ்ய தனுஷோ ராம குர்யாத் ஆரோபணம் முனே தத்யாம் சுதாம் அயோனிஜாம் சீதாம் தத்யாம் தாசரதேரகம். சில கவிகள்லாம் சொல்ற போது பல தேசத்திலேருந்து ராஜாக்கள் ஒரே சமயத்தில் வந்ததாக வர்ணிச்சிருக்காளோன்னு, யாருமே இந்த வில்லு எடுத்து வளைக்க முடியலை நாணேற்ற முடியலை ஜனகருக்கு ரொம்ப கவலை. இப்படி ஒரு வீரிய சுல்கத்தை வச்சுட்டோமே சுயம்பரத்துக்கு, இதை பூர்த்தி பண்ண முடியாமல் போயிட்டால் நம்முடைய பெண்ணுக்கு வாழ்வே இல்லாமல் போயிடுமே. நிர்வீரமுர்வி தலம் வீரர்களே இல்லாமல் போயிட்டா இந்த பூமி அப்படின்னு வருத்தப்பட்டாளாம். லக்ஷ்மணனுக்கு ரத்தம் கொதிக்கிறது, நானும் எங்கள் அண்ணாவும் இருக்கிற போது வீரர்கள் இல்லைன்னு சொல்லாமா. விஸ்வாமித்தர் என்ன பண்ணார், இந்த வில்லை கொண்டு வந்து வச்ச உடனே ஜனகர்த்தை ஃபார்முலா ஒரு அனுமதி கேட்டுண்டு விஸ்வாமித்ரஸ்து தர்மாத்மா ஸ்ருத்வா ஜனக பாஷிதம் வத்ஸ ராம தனுஷ்பஷ்ய இதி ராகவமப்ரவீத். இது வந்து காயத்ரி ராமாயணத்தில் 3வது ஸ்லோகம். குழந்தை ராமா இந்த வில்லப்பாரு அப்படின்னா, வில்லப்பாருன்னா வில்லுடைய முடிவைப்பாரு, நீ கையாண்டப்புறம் வேற ஒருத்தர் கையாளும்படியா இருக்கப்படாது, அதான் அந்தர்கதமான அர்த்தம். வியாகரண ரீதியா இந்த ஸ்லோகத்துல ஒரு தோஷம் இருக்கிற மாதிரி தோணும். வத்சராம தனுஷ்பஷ்ய இதி ராகவம் அப்ரவீத்னா எலிமெண்ட்ரி சான்ஸ்கிரிட் தெரிஞ்ச வாழ்க்கை கூட பஷ்யே இதிங்கிறது பஷ்யேதின்னு சந்தி சேரணும். இங்க சந்தி சேர்ந்தைய தனியா போட்டிருக்காரு, அதுக்கு ரெண்டு விதமா நாம சுவாரஸ்யம் தெரிஞ்சுக்கணும். பாணினி மகர்ஷி நமக்கு அனுகிரகம் பண்ணி கொடுத்த சூத்திரங்களை பேஸ் பண்ணி தான் இன்னைக்கு சான்ஸ்கிரத் கிராமர்ங்கிறது சம்ஸ்கிருத பண்டிதாள்லாம் தெரிஞ்சுட்டு இருக்கா. வால்மீகி சொன்னது பாணினிக்கு ரொம்ப நாள் பின்னாடி, ப்ரீ பாணினியன் யூசேஜ்னு சொல்லுவா. ஆர்ஷமான பிரயோகம் அதனால பின்னாடி வந்த ஒரு வியாக்கரண விதியை முன்னாடி ஏற்பட்ட கிரந்தத்துக்கு அப்ளை பண்ணப்படாதுங்கிறது ஒரு காரணம். இன்னைக்கு இன்னொரு காரணம் என்னன்னாக்க, கண்ணுக்கு நேர அப்படியே ராமாயணத்தில் நடந்த சம்பவங்களையெல்லாம் பார்த்து ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கார் வால்மீகி. தத பஷித தர்மாத்மா தத் சர்வம் யோகமாஸ்திதா. ராமனை பார்த்து ராமா இந்த வில்லை பாரு அப்படின்னு சொன்னார் விஸ்வாமித்தர், ரெக்கார்ட் பண்ணார். அந்த ஸ்லோகத்தை எழுதுறதுக்குள்ள வத்சராம தனுஷ்பஷ்யன்னு இவர் எழுதி முடிக்கிறதுக்குள்ள அங்கே தனுர்பங்கமே ஆயிடுச்சு, 3/4 ஸ்லோகம் ஆயிடுச்சு, ஒரு 1/4 ஸ்லோகம் பாக்கி இருக்கு. ஸ்லோகம் அப்படியே அந்தரத்தில் தொங்குறது பூர்த்தி பண்ணமே, அதுக்காக இதி ராகவம் அப்ரவீத் அப்படின்னு பூர்த்தி பண்ணி விட்டாருன்னு ஒரு காரணம். 3வது ஒரு காரணம், இந்த பஷ்யேதின்னு இருக்க வேண்டிய ரெண்டு வார்த்தைகள் பஷ்யேதின்னு பிரிஞ்சிருக்கிற மாதிரி வில்லும் ரெண்டா முடிய போகுதுன்னு சூச்சகம் பண்ணுறதுக்காக வத்சராம தனுஷ்பஷ்ய இதி ராகவம் அப்ரவீத். 4வது ஒரு இன்டர்பிரேஷன் இந்த ஸ்லோகத்துக்கு என்ன சொல்லுவா, வத்ச
அப்படின்னு சொன்னாலே ரெண்டு பேர் இருக்கிற போது அண்ணா தம்பிகள் இருந்தால் தம்பி தான் குறிக்கும் வத்சங்கிற பதம், இளையவனை தான் குறிக்கும். இங்கே இளையவன் லக்ஷ்மண சுவாமி தானே, லக்ஷ்மணனுக்கு இந்த வீதியில் போய் ஒரு கை பார்க்கணும் நம்முடைய வீரியத்தை. சீதா விவாகத்தை பற்றி வாழ்க்கை யாருக்குமே எண்ணம் இல்லை, வீரியத்தை நிரூபணம் பண்ணோம். வேற யாரும் செய்ய முடியாத காரியத்தை நாம் செஞ்சு விட்டோம். க்ஷத்திரியர்கள் யாருக்கும் வசப்படாத ஒரு காரியம் நமக்கு வசமாக இருக்கணும். அந்த சேலஞ்சு தான், மார்ஷியல் சேலஞ்சு தான் வாழ்க்கை. அதனால லக்ஷ்மண சுவாமிக்கு ஒரே துடிப்பா இருக்கு, நான் போய் இந்த விருது எடுத்து கையாண்டு பார்க்கணும்னு ஒரு துடிப்பா இருக்கு. ஹே வத்சா லக்ஷ்மணா ராமதனுகு பஷ்ய, ராமனுக்குன்னு ஏற்பட்ட வில்லு இது, இதை கண்ணால பார்க்கறதோடு நிறுத்திக்கோ, கையாளணும்னு நினைக்காதே. வத்ச ராம தனு பஷ்ய, முதல்ல சொல்லும் போது வத்ச ராம தனு பஷ்ய, இப்ப வத்ச ராம தனு பஷ்ய இது ராகவம் அப்ரவீத். ராகவங்கிற சம்போதனம், இந்த சம்போதனம் இல்லை, இங்கே ராகவங்கிறது தித்தியாவாக இருக்கு. இது ராகவம் அப்ரவீத், இந்த ராகவங்கிற சப்தம் ரகுவம்சத்தில் வந்த எந்த ஆண் குழந்தைக்கும் பொருந்தும். ரகோகோ கோத்ராபத்தியம் புமான் ராகவகான்னு தத்தித்த பிரயோகம் அது. அதனால் தசரதரும் ராகவர், ராமன் லக்ஷ்மணன் பரதன் சத்ருக்னன் குசலவர்கள் எல்லாரும் ராகவர்கள் தான். அதனால ராகவங்கிறது ராமனையும் குறிக்கும் லக்ஷ்மணனையும் குறிக்கும், பொதுவாக இருக்கு. வத்ச ராம தனு பஷ்ய இது ராகவம் அப்ரவீத். சுவாமி கையில் அந்த வில்லை எடுத்தது தான் பார்த்தாலாம் எல்லாரும். அடுத்த க்ஷணம் இந்த வில் ரெண்டாக முறிஞ்ச டங்கார சப்தத்தை தான் கேட்டார். கையால் எடுத்தது கண்டனர், இட்டது கேட்டார் அப்படின்னு கம்பர் சொன்னார். துளசிதாசரும் ராமச்சரித்த மானஸில் லேத்த சடாவத்து கை சத்து காடே காகுநல காதே கிசமுத்தாடே தேகி சன ராம மத்திய தனு தோரா பரே புவன துனி கோர கடோரா. ஒரே க்ஷணத்துல வில்லு எடுத்தால் நாணயற்ற குடிசமயத்துல முறிஞ்சு போயிடுத்து அந்த வில்லானது. இத சம்பூராமாயணத்துல போஜன் ரச்சனம் பண்ணது, காளிதாசனோட சேர்ந்து ரச்சனம் பண்ணது. காளிதாசனுடைய வாக்கு ஒரு ஸ்லோகம் இருக்கு, ரொம்ப அற்புதமான விருத்தம் அது. ராமே பாகுபலம் விவரின்பதினு வம்சே குணாரோபணம் மாபுத்கேவலமாத்மனா திதகிதே வம்சே பி வைகர்த்தனே அகிருஷ்டம் நிதரம் ததேவகிபரம் சீதாமனோபி த்ருதம் பங்கஸ்தஸ்ய ந கேவலம் க்ஷிதிபுஜாம் தோஸ்தம் தம்பஸ்ய ச. வார்த்தையை வச்சுன்னு விளையாடி இருக்க. தனுர்வம்சே குணாரோபணம், வம்சம்னா மூங்கில்னு ஒரு அர்த்தம். மூங்கிலால் செய்யப்பட்ட அந்த வில்லில் குணம்னா கயது, நான்கயத்தை ஏற்றுறது நானேற்றுறது, வம்சே குணாரோபணம். அது என்ன எடுத்து மாபூத் கேவலம் ஆத்மனா திதக்கிட்டே வம்சேபி வைகர்த்தனே. சூரிய வம்சமாக இருக்கக்கூடிய தன்னுடைய வம்சத்தில், வம்சம்னா பரம்பரைன்னு ஒரு அர்த்தம் உண்டோனோ, மூங்கில்னு ஒரு அர்த்தம், பரம்பரைன்னு ஒரு அர்த்தம். தன்னுடைய பரம்பரையாக இருக்கக்கூடிய சூரிய வம்சத்துலேயும் குணாரோபணம், கயத்தை மாத்திரம் நான்கேற்ற மாத்திரம் ஏற்றி கட்டலை, பெரிய ஒரு குணத்தை ஒரு பெருமையை தேடி கொடுத்துட்டார் சூரிய வம்சத்துக்கு. ஆகிருஷ்டம் வளைச்சு தான் நானேற்றணும், வளைக்கிற பொழுது வில்ல மாத்திரம் வளைக்கலை. ஆகிருஷ்டம் நிதராம் ததேவகிபரம் சீதாமனோபி த்ருதம், சீதையுடைய மனசையும் சீக்கிரமாக தன் பக்கத்தை திருப்பிண்டார் சுவாமிகள். வில்ல முறிச்சாலே பங்கஸ்தஸ்ய ந கேவலம், வில்ல மாத்திரம் முறிக்கல, எத்தனையோ தேசத்து ராஜாக்கள் எல்லாம் நான் தான் பெரிய வீரன் நினைச்சிருந்தா அவளுக்கு இருந்த கர்வத்தையும் முறிச்சாள். பங்கஸ்தஸ்ய ந கேவலம் க்ஷிதிபுஜாம் தோஸ்தம் தம்பஸ்ய ச. ஒரு கவி சொன்னார், இந்த வில்ல முறிச்ச உடனே மூணு பெண்கள் காத்திருந்தாளாம் ராமனுக்கு மாலை இடறதுக்காக. கீர்த்தின்னு ஒரு பெண், லஜ்ஜான்னு ஒரு பெண், சீதேன்னு ஒரு பெண். சீதைக்கு மாத்திரம்தான் மாலையிடக்கூடிய பாக்கியம் கிடைச்சது. கீர்த்தி என்னாச்சுன்னா பத்து திக்குகள்லையும் போயிட்டால் லஜ்ஜ ராமனுடைய விரோதிகள்கிட்ட போய் சேர்ந்துட்டேன். அதாவது ராமனுடைய கீர்த்தி பத்து திக்குகள்லையும் பரவித்து ராமனுக்கு விரோதமாக இருக்கக்கூடியவா இந்த வில்ல எடுக்க முடியாத ராஜாக்கள் எல்லாம் லஜ்ஜப்படும்படியாக எடுத்து சீதைக்கு மாத்திரம்தான் ராமனை புருஷனை அடையக்கூடிய பாக்கியம் கிடைச்சதுங்கிறத ரொம்ப அழகாக உருவப்படுத்தி பேசியிருக்கார் ஒரு கவி. இந்த வில்ல சுவாமி எடுத்து முடித்த உடனே அந்த சப்தம் என்ன ஆயிடுத்து, அந்த சதஸ்ல இருக்கிறவா எல்லாரும் அப்படியே மயக்கம் போட்டு விழுந்துருக்காளாம். நாலு பேரை தவிர என்ன, ராமன் லக்ஷ்மணன் விஸ்வாமித்திரர் ஜனகர் ரிதே
ஜனகம் விஸ்வாமித்ரம் ராஜானம் தௌச்ச ராகவம் இந்த நாலு பேரை தவிர பாக்கி எல்லாரும் மயக்கம் போட்டு விழுந்துட்டார். ஜனகருக்கு ரொம்ப சந்தோஷம். உடனே கையில் தீர்த்தத்தை நிறுத்தின்றார். ஒரு பசுமாடுக்காக ஒரு கோதானத்தை ஒரு ஆள் கொடுத்து நிறுத்துகிறாள். ஒரு சால கிராமத்தையும் வச்சுருக்காள். அந்த காலத்தில் அப்படி தான், சால கிராமம் சிவலிங்கம் எல்லாம் விவாக காலத்தில் பெண்ணோடு சேர்த்து கொடுப்பாள். அதாவது நேராக பூஜை பண்ணணுங்கிறதுக்காக மாப்பிளைக்கு இதையும் சேர்த்து கொடுக்கறது வழக்கம். அப்படி பிராச்சீன காலத்தில் ஒரு வழக்கம் இருந்திருக்கு. இவர் உடனே தயாராகிட்டார். அப்போ சுவாமி, இந்த விவாகமெல்லாம் எனக்கு ஒன்றும் தெரியாது, தனுசை பார்க்கணும்னு என் குரு சொன்னால் தனுசை பார்த்தேன், அவ்வளவுதான். மேற்கொண்டு எதுவாக இருந்தாலும் எங்கள் அப்பா தான் தீர்மானம் பண்ணணும்னு. இதை அயோத்தியா காண்ட கடைசியில் அனுசூயா அம்மாட்ட போய் சீதை ரொம்ப பெருமையாக சொல்கிறேன். அப்பாவுடைய வாக்கை வேத வாக்காட்டுமா நினைச்சார் என் பிரபு. தீயமான அபிஜாய பிதுஷ்சந்தம் அயோத்யாதிபதே பிரபோகோ. ஜனகருக்கு இப்போ வேற ஒரு கவலையாக போச்சு. முதல்ல ஒரு கவலை இந்த வீத சுல்கத்தை வச்சுட்டோமே, வில்ல யார் எடுத்து ஆரோபணம் பண்ண போறா தெரியலையே, நம்ம குழந்தைக்கு வாழ்வு அமையுமா அமையாதான்னு கவலையாக இருந்த. யாரோ ஒரு புண்ணிய புருஷன், சகல குணங்களும் நிரம்பி இருக்கு, சாமுத்ரிகா லட்சணங்கள்லாம் ரொம்ப இருக்கு, அப்போ ஏற்பட்ட உச்சிதமான ஒரு ராஜகுமாரன் வந்தான், வில்ல எடுத்து ஆரோபணம் பண்ணுறது மாத்திரம் இல்லை, வில்லையே முறிச்சுட்டார். ஆனால் எங்கள் அப்பா தீர்மானம் பண்ணணும்னு சொல்கிறாரே, அப்பா வேற ஏதாவது ஒரு பெண்ணை ஏற்கனவே பார்த்து வச்சுருந்தா என்ன பண்ணுறது? கிடுகிடுன்னு ஆட்களைகள்லாம் அனுப்பினாள், அயோத்திக்கு அனுப்பினாள். அயோத்தியில் தசரதருக்கு பரம சந்தோஷம். இந்த செய்தியை கேட்ட உடனே இவர் விஸ்வாமித்திரர் வரும்போது என்ன ஆலோசனை பண்ணியிருந்தார், பந்துக்களோட தன்னுடைய உபாத்தியாயரோட மித்திரர்களோடு சேர்ந்து கலந்து என்ன ஆலோசனை பண்ணியிருந்தார், தகுந்த ஒரு பெண் வரணுமே, தன் குழந்தைகளுக்கு விவாகமாகணுமே, தேஷாம் தாரக்கிரியாம் பிரதி விவாகம் பண்ணி வைக்கணுமே குழந்தைகளுக்குன்னு நினைச்சுதானே கவலைப்பட்டு ஆலோசனை பண்ணியிருந்த. நாம் நினைச்சிருந்த காரியம் இப்போ பிரயத்னமே இல்லாமல் தானாக பலிக்கிறது, பழம் நழுவி பாலில் விளர்ந்து சந்தோஷமாக அயோத்தி முழுக்க அப்படி திரண்டு கிளம்பி வருது. இந்த மிஸ்ரா நகரத்துக்கு, மிஸ்ரா நகரத்துக்கு வந்தால் தகுந்த மரியாதையோடு அவரை வரவேற்று தகுந்த உபச்சாரங்கள்லாம் பண்ணி அங்கே ரொம்ப அழகாக ஒரு ஒரு ரொம்ப ஃபேமஸாக ஒரு ஃப்ரேஸ் இருக்குது. தசரதர் வந்த உடனே தங்கிறதுக்கு ஏற்பாடெல்லாம் பண்ணிவிட்டேன். முதல்ல கன்னியா வரணம் பண்ணோம், அதுக்கப்புறம் ஒரு முகூர்த்தத்தை வச்சு விவாகம் பண்ணணும். வசிஷ்டர் போய் குலகுருவனும் ஜனகத்தை, ராஜா நீங்கள் அழைக்கிறதுக்காக காத்துன்னு இருக்காருன்னு சொன்னேன், நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதுக்கு தகுந்தாப்பில் மேற்கொண்டு காரியங்களில் பிரவர்த்திக்கலாம்னு சொன்னபொழுது ஜனகர் சொன்ன ஒரு வார்த்தை ரொம்ப இம்மார்டல் வேர்ட்ஸாக போயிடுச்சு. ஸ்வகிருகேகோ விசாரோஸ்தி, தன் கிரகத்தில் போய் யோஜனை உண்டா, இந்த விசாரகம் தன் ராஜ்யம் மட்டுமா தசரத்தை நினச்சிக்கணும் அப்படின்னு சொல்லி அவ்வளவு அவ்வளவு மனம் விட்டு பேசியிருக்க. சதஸ் கூடியிருக்கு. ஒரு பக்கத்தில் தசரதர், வசிஷ்டர், விஸ்வாமித்ரர், ராமன், லக்ஷ்மணன், பரதன், சத்ருகுணன். இன்னொரு பக்கத்தில் எழுத்தாப்பில் ஜனக மகாராஜா, யாக்யவல்கர், சதானந்தர். ஜனகருடைய பிராதா பக்கத்தில் ராஜ்யத்தில் இருக்கக்கூடிய குஷத்வஜனும் அவரும் அந்த சமயத்தில் வந்து சேர்ந்துட்டு இருக்கார். கன்னியா வரணும் பண்ணோம். பழைய காலத்தில் பிள்ளையாத்துலேருந்து யாராவது பெரியவா போய் உங்கள் ஆத்து பெண்ணை எங்கள் ஆத்து பிள்ளைக்காக கேட்குறோம் அப்படின்னு கன்னியை கேட்கறது தான் முறை. மந்திரம் அப்படி தான் இருக்குது. நம்ம குடும்பங்கள்ல நமக்கு மூணு தலைமுறைகளுக்கு மேலே மூதாதையர்கள் யாரும் தெரியாது, அதனால மூணு தலைமுறைக்கு தான் பிரபலம் சொல்லுவோம். இது பகவானுடைய விஷயமா இருக்கிறதுனால பிரம்மாட்டேந்து வந்திருக்கக்கூடிய அத்தனை தலைமுறைகளையும் வசிஷ்டர் எடுத்து கீர்த்தனம் பண்ணுறார். ஏன்னா அத்தனை தலைமுறைக்கும் இவர் தான் புரோகிதராக இருந்திருக்க. அவர் தீர்க்க திருஷ்டியோட திரிகால ஞானத்தோடு இருந்ததுனால பகவான் சர்வேஸ்வரன் வந்து இங்கே அவதாரம் பண்ண போகிற அந்த பிரபுவுக்கு நம்ம கையால் சம்ஸ்காரம் பண்ணி வச்சு, நம்ம வாக்கால் நாமகரணம் பண்ணி, விவாகம் பண்ணி வச்சு இந்த பாக்கியங்கள்லாம் நமக்கு கிடைக்க போகிறது. கடைசியில் நம்ம கையால் பட்டாபிஷேகம் பண்ணி வைக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்க போகிறதுன்னு ரொம்ப நாளாக காத்து காத்து ஏங்கின்னு இருக்க. அவர் வாக்கால் கன்னியாவரணம் பண்ணுறார். சதஸில் எல்லாரும் அமர்ந்த உடனே வசிஷ்டர் எழுந்திருந்து இந்த சூரிய வம்சத்துடைய பிரபாவத்தை சொல்கிறார். பகவானுடைய நாபிகமதத்திலேருந்து பிரம்மா ஏற்பட்டார். பிரம்மாவுடைய புள்ள மரீச்சியாம், மரீச்சியுடைய புள்ள கஷ்யபராம், கஷ்யபருடைய புள்ள விவஸ்வானாம், விவஸ்வானுடைய புள்ள வைவஸ்வதுமனுவாம், வைவஸ்வதுமனுடைய புள்ள இக்ஷ்வாகுவாம், இக்ஷ்வாகுடைய புள்ள குக்ஷியாம், குக்ஷியுடைய புள்ள விகுக்ஷியாம், விகுக்ஷியுடைய புள்ள பாணனாம், பாணனுடைய புள்ள அனரண்யனாம், அனரண்யனுடைய புள்ள திரிசங்குவாம், திரிசங்குடைய புள்ள சங்கரனாம், சங்கரனுடைய புள்ள சுதர்சனாம், சுதர்சனனுடைய புள்ள
அக்னிவர்ணனாம், அக்னிவர்ணனுடைய பிள்ளை சுதர்சனனாம், சீக்கிரகனா மருவா, மருவுடைய பிள்ளை சீக்கிரகனா, சீக்கிரனுடைய பிள்ளை மருவா, மருவுடைய பிள்ளை பிரிசுஷுக்கனாம், பிரிசுஷுக்கனுடைய பிள்ளை அம்பரீஷனா, அம்பரீஷனுடைய பிள்ளை நவுஷனாம், நவுஷனுடைய பிள்ளை நாபாகனாம், நாபாகனுடைய பிள்ளை அஜன், அஜனுடைய பிள்ளை தசரத, தசரதனுடைய பிள்ளை இந்த சாட்சாத் மூத்த பிள்ளையா இருக்கக்கூடிய ராமன் லக்ஷ்மணன். இவாளுக்காக கன்னியாவரணம் பண்ணுறதுக்காக நான் வந்திருக்கேன். அஸ்மாத் தசரதா ஜாதௌ பிராஹாதரௌ ராமலக்ஷ்மணௌ. இந்த பரம்பரையில எத்தனை ராஜாக்கள் இருந்திருக்கா? பிரம்மாலேந்து ஆரம்பிச்சு மரீச்சி, கஷ்யபர், விவஸ்வான், வைவஸ்வதமனு, இக்ஷ்வாகு, குக்ஷி, விகுக்ஷி, பாணன், அனரண்யன், பிருது, திரிசங்கு, துந்துமாரன், யுவனாஸ்வன், மாந்தாதா, சுசந்தி, துருவசந்தி, பரதன், அஜிதன், சகரன், அசமஞ்சு, அசமஞ்சஸ், அம்சுமான், திலீபன், பகீரதன், ககுஸ்தன், ரகு, கல்மாஷபாதன், சங்கணன், சுதர்சனன், அக்னிவர்ணன், சீக்கிரகன், மறு பிரசிச்சுகன், அம்பரீஷன், நகுஷன், நகுஷன், யயாதி, யயாதி, நாபாகன், அஜன், தசரதன், தாமன். இப்படி இந்த பரம்பரையை முழுக்க சொன்னார். வசிட்டு எடுத்து சொன்னார். உடனே ஜனக மகாராஜா எழுந்திருந்தார். எழுந்திருந்து தன் வம்சத்தை, சந்திர வம்சம், நிமி வம்சம், அந்த நிமி வம்சத்தை கீர்த்தனம் பண்ணுற. நிமி, நிமின்னு ஒரு ராஜா இருந்த. அந்த நிமியுடைய பிள்ளை மிதி, மிதியுடைய பிள்ளை ஜனகர், ஜனகருடைய பிள்ளை உதாவசு, உதாவசுடைய பிள்ளை நந்திவர்தனன், நந்திவர்தனுடைய பிள்ளை சுகேது, சுகேதுடைய பிள்ளை தேவராதன், தேவராதனுடைய பிள்ளை பிருகத்ரதன், பிருகத்ரதனுடைய பிள்ளை மகாவீரன், மகாவீரனுடைய பிள்ளை சுதிருத்தி, சுதிருத்தியுடைய பிள்ளை திருஷ்டகேது, திருஷ்டகேதுடைய பிள்ளை ஹரியஸ்வன், ஹரியஸ்வனுடைய பிள்ளை மகாவீரன், மகாவீரனுடைய பிள்ளை தேவமீரன், தேவமீரனுடைய பிள்ளை விபுதன், விபுதனுடைய பிள்ளை மகீத்ரகன், மகீத்ரகனுடைய பிள்ளை கீர்த்திரதன், கீர்த்திரதனுடைய பிள்ளை தேவமீரன், தேவமீரனுடைய பிள்ளை விபுதன், விபுதனுடைய பிள்ளை மகீந்திரகன், மகீந்திரனுடைய பிள்ளை தேவராதன், கீர்த்திராதன், கீர்த்திராதனுடைய பிள்ளை மகாரோமா, மகாரோமாவுடைய பிள்ளை ஸ்வர்ணரோமா, ஸ்வர்ணரோமாவுடைய பிள்ளை ஹர்ஸ்வரோமாவுக்கு பிறந்த ரெண்டு பிள்ளைகள்ல நான் மூத்தவன், என்னுடைய தம்பி குஷக்வஜன்னாளாம் ஜேஷ்டோஹ மனுஜோ பிராதா மம வீர குஷத்வஜா. இந்த பெண் நான் ஒரு நாளைக்கு யாகத்துக்கு பூர்வாங்கமாக பூமியை சொர்ண கலப்பை எடுத்து உழுதுன்னு இருக்கக்கூடிய சமயத்தில் ஒரு பெட்டிக்குள்ள அயோனிஜியாக பூமியிலேருந்து கிடைச்ச பெண் இந்த சீதை. இவளை அபிமான புத்திரியாக எடுத்து ரொம்ப வாஞ்சையோடு வளர்த்து வந்தேன். ஒரு நாளைக்கு இந்த சிவதனுசு ரொம்ப தலைமுறைகளாக எங்கள் காலத்தில் இருக்குது. அந்த சிவதனுசு இருக்கக்கூடிய பெட்டிக்கு அடியில் இந்த குழந்தைகள்லாம் அம்மானை ஆடின்றிருக்கோது அம்மானை அடியில் போயிடுச்சு. அம்மானியை மீட்டுறதுக்காக பெட்டியை கொஞ்சம் நகர்த்தி, ஒரு கையால் நகர்த்தி அம்மானியை மீட்டுருக்காள் சீதை. மறுநாள் பூஜைக்கு போன பொழுது அந்த பெட்டி கொஞ்சம் இடம் மாறி இருந்தது. ஏன் மாறி இருக்குன்னு கேட்டேன். சீதையுடைய தோழிகள்லாம் சொன்னால் நேற்றுக்கு அம்மானை விளையாடுற போது அடியில் போயிடுச்சு, அது மீட்டுறதுக்காக சீதை நகர்த்தினாள்னு சொன்னபொழுது எனக்கு நம்பிக்கையாகவே இல்லை. 5000 வீரர்கள் இழுத்து நம்பர வேண்டிய இந்த ஒரு பெட்டியை ஒரு சின்ன குழந்தை, சீதைக்கு இப்போ 4 வயசு தான் இருக்கும், 4 வயசு குழந்தை என்னமா இந்த பெட்டியை நகர்த்திருக்க முடியும்னு நம்பிக்கையாகவே சீதையை கூப்பிட்டு கேட்டேன். அவளும் இப்படிதான் நடந்ததுன்னு அதை ஆமோதனம் பண்ணி சொன்னான். அப்போனா இந்த பெட்டியை யதாஸ்தானம் திருப்பி மாற்றி வைன்னு சொன்னேன். அனாயாசமாக நகர்த்தி வச்சுவிட்டா. அன்னைக்கு ஒரு தீர்மானம் பண்ணேன், இப்பேற்பட்ட சீதைக்கு தகுந்த ஒரு புருஷன் வரணும்னா இந்த வில்லெடுத்து யார் ஆரோப்பணம் பண்ணுறாரோ அவருக்கு தான் யோகியதை இருக்கும்னு வீர சுல்கத்தை வச்சேன். யாருமே இந்த வீர சுல்கத்தை இது மட்டும் பூர்த்தி பண்ண முடியலை. உங்கள் பிள்ளையாக இருக்கக்கூடிய ராமன் தான் பூர்த்தி பண்ணியிருக்க. அதனால் அந்த ராமனுக்கே என்னுடைய குழந்தை சீதையை நான் கொடுக்க போகிறேன்னு சொல்லி கன்னியாவரணத்தில் தீர்மானம் பண்ணி மேலே விவாகத்துக்கு முகூர்த்தத்தை தீர்மானம் பண்ணுற. 2 வருஷ காலம் எடுத்து இவர் வீர சுல்கம் வச்சு சீதைக்கு 6 வயசு, சுவாமிக்கு 12 வயசு விவாகமாகக்கூடிய சமயத்தில் அதுக்கு பின்னாடி பிரமாணங்கள்லாம் ஸ்லோகங்களில் இருக்குது. உத்தர பங்குனி நட்சத்திரத்தில் பகனியே பிரஜாபதியாக தேவதையாக கொண்டிருக்கக்கூடிய நட்சத்திரத்தில் விவாகத்துக்கு தீர்மானம் பண்ண. உத்தரே திவசே பிரம்மன்னி பல்குனிபியாம் மனிஷினா வைவாகிகம் பிரசம்சந்தி பகோயத்ர பிரஜாபதி. விவாகத்துக்கு பூர்வாங்கமாக நிறைய கோதானமெல்லாம் பண்ண போகிற. இந்த கன்னியா வரணத்தை பஜன சம்பிரதாயத்தில் பிரவரமாக சொல்கிறது வழக்கம். அந்த பிரவரத்தையும் சொல்லி கன்னியாவரத்தை பூர்த்தி பண்ணிவிட்டு சீதா கல்யாணத்தில் பிரவேசம் பண்ணுவோம். சாதாரணமாக நம்ம குழந்தைகளுக்கு கல்யாணமாக இருந்தால்
தர்ம பிரஜார்த்தம் விரிணீமகே, தார்மீகமாக நல்ல குழந்தைகள் பிறக்கணுங்கிறதுக்காக வரணம் பண்ணுறேன்னு சொல்கிறது வழக்கம். ஆனால் பகவானுடைய விஷயத்தை லோகக்ஷேமத்துக்காக தான் வரணம் பண்ணும். வாசிஷ்டமைத்ரா வருண ஆபரத்வசுத்ரயா ரிஷேய பிரபதான்வித வசிஷ்டகோத்ரோத்பவாயா சதுர்தசபுவனாதீஸ்வராயா அகிலாண்டகோட்டி பிரம்மாண்டநாயகாயா தத்வாதீதாய பராத்பராய சச்சிதானந்தமூர்த்தயே சூரிய வம்சபாவனாய சகல ஜெகத ஆனந்தகாரகாய க்ஷீராப்திசாயினே சரணாகத வத்சதாய கௌசல்யானந்தவர்தனாய தாடகா தாடகேயாத்யந்தகாய சரணரேணுபாவித கௌதமகலத்ராய பரமபாகவதார்ச்சிதாய கண்டீகிருத திரிபுராரி சாபாய சாதுஜன நிவாச விருக்ஷாய லக்ஷ்மணாக்ரஜாய கிரீடகேயூர குண்டல ஹார நூபுர மாலாதி பூஷணாய வைஜயந்தி வனமாலாசோபிதாய இக்ஷ்வாகுவம்சோத்பவாய நாபாக மகாராஜ வர்மணோ நப்த்ரே அஜ மகாராஜ வர்மணப்பௌத்ராய தசரத மகாராஜ வர்மணப்புத்ராய ஸ்ரீ ராமச்சந்திரவர்மணே சாக்ஷாத் ஸ்ரீமன் நாராயணஸ்வரூபாய வராய ஆங்கீரச ஆயாஸ்ய கௌதமத்ரயாரிஷேய பிரபதான்வித கௌதமகோத்ரோத்பவாம் சதுர்வேதசாகாத்யாயினீம் சர்வசாஸ்திரார்த்தஸ்வரூபிணீம் சதுர்தசபுவனாதீஸ்வரீம் அகிலாண்டகோட்டி பிரம்மாண்டநாயகீம் சரணாகதவத்சதாம் வேதிகர்போதிதாம் வித்யுத்பிரபாம் விஷாதாக்ஷீம் ஸ்னிக்தகுஞ்சிதமூர்த்தஜாம் இந்திவரலோசனாம் கலஹம்சகாமினீம் ஹம்சாங்கிதேன க்ஷௌமேன வாசிதேன அம்சாங்கிதேன க்ஷௌமேன வாசிதேன சோபமானாம் கிஞ்சித் பீதேன சம்ருதாம் சந்திரவம்ச பிரதீபிகாம் சாட்சாத் மகாரோமவர்மணோ நப்த்ரீம் ஸ்வர்ணரோம மகாராஜவர்மணோ நப்த்ரீம் ஹ்ரஸ்வரோம மகாராஜவர்மணப்பௌத்ரீம் ஜனக மகாராஜவர்மணப்புத்ரீம் ஸ்ரீ சீதா நாம்னீம் சாக்ஷாத் ஸ்ரீ மகாலக்ஷ்மீஸ்வரூபிணீம் இமாம் கன்யாம் லோகக்ஷேமார்த்தம் விரிணீமஹே. இப்படி கன்யாவரணம் பண்ணி சீதையை ராமனுக்கு வரணம் பண்ணி ஆயிடுத்து. மேலே கல்யாணத்துக்கு பூர்வாங்கமாக ஒரு 400,000 பசுக்களை தசரதர் தானம் பண்ணாலாம். ஒவ்வொரு பசுவும் நல்லா வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள். சுவர்ணத்தால் கொம்பையும் வெள்ளியால் குழம்பையும் அலங்காரம் பண்ணி சுவர்ண சிங்காக சம்பன்னாக சவத்சாக காஹம்சியதோகனாக கவாம்சதசகஸ்ரணி சத்வாரி புருஷர் ஷபஹா. நிறைய கன்னுக்குட்டியோடு சேர்ந்து நிறைய கறக்கக்கூடிய பசுக்களாக ஒரு 400,000 பசுக்கள் சொந்த செலவில் தானம் பண்ணிருக்கார் தசரதர். விவாகத்துக்கு தீர்மானம் பண்ணியிருக்கக்கூடிய முகூர்த்தம் வந்தது. நல்லா பரம உத்தமர்கள்லாம் பல மகர்ஷிகள்லாம் கூடியிருக்கக்கூடிய சதஸ்ஸு, சாதுக்கள், பொதுஜனங்கள், எத்தனையோ வீரர்கள் எல்லாரும் கூடியிருக்கக்கூடிய சதஸ்ஸில் அங்கே ஜனகர் கன்னிகா தானம் பண்ணி கொடுக்க போகிறார். எல்லாரும் இந்த விவாக வைபவத்தை, சீதா கல்யாண வைபவத்தை அவரவர்கள் கிரகத்தில் பரம மங்களகரமாக கல்யாண பரம்பரைகளெல்லாம் ஏற்படணும்னு பகவானை பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கக்கூடிய இடத்துலேருந்து சிரவணம் பண்ணோம். பஜனை சம்பிரதாயத்தில் ஒரு சூர்ணிக்கை சொல்லியிருக்கார். அந்த சூர்ணிக்கையில் 18 விதமான வாத்தியங்கள் எப்படி முழங்கித்து ராமனுக்கு இருக்கக்கூடிய லட்சணங்கள் என்ன,
சீதையுடைய லட்சணங்கள் என்ன இதையெல்லாம் சொல்லியிருக்கார். அந்த சூர்ணிக்கையை சொல்லி கன்னிகாதானம் பண்ணி கொடுக்கிறார். சீதா ராமன்ட்ட போய் சேர்றாள் என்று சங்கேபமாக சீதா கல்யாணத்தை இன்னைக்கு பூர்த்தி பண்ணிண்டு இயம் சீதா மமசுதா என்ற ஸ்லோகத்துக்கு இருக்கக்கூடிய விசேஷமான அர்த்தங்கள் இன்னும் சில விஷயங்கள் எல்லாம் நாளைக்கு ஆரம்பத்தில் தொடர்ந்து பார்த்து ராம பரசுராம சம்பாதம் அயோத்தியா காண்ட ஆரம்பம் நாளைக்கு இந்த கல்யாணத்தை சிரவணம் பண்ணக்கூடியவர்களுக்கெல்லாம் நித்திய கல்யாண பரம்பரைகளெல்லாம் ஏற்படணும்னு பகவானை பிரார்த்தனை பண்ணிட்டு சிரவணம் பண்ணணும். எல்லாருக்கும் பகவானுடைய கிருபையால் நித்யஸ்ரீ நித்தியமங்கலம்னு சகல கல்யாண பரம்பரைகளும் ஏற்படும்படியாக சீதாராமச்சந்திரமூர்த்தி அனுகிரகம் பண்ணுவர். அதஜனகருபதி மனோரத மகார்ணவ பாரங்கத்வா பரமானந்த ஜலதூ நிமக்னா ஜகச்சு குலபூஷணஸ்ய ஜகத்ரய சம்ரக்ஷண தீக்ஷிதஸ்ய நதஜன கல்பதரோ ஸ்ரீ கோதண்ட தீக்ஷா குரோ விவாஹ மகோத்சவாய க்ஷிதிரத வரபூரித மனோரத பகீரத வம்சஜாதம் தசரத மகாராஜம் ரதகஜ துரக பதாதி சகிதம் சமந்திரி புரோகிதம் சபுத்திர கடத்திரம் சாமாத்தியம் ஆனாய சத்கிருத்யா நானாவித கிருமுக நாதிகேர ரம்பாதி பதயுக்த சகஸ்ர சாதகும்ப ஸ்தம்ப பூஷிதே ஜம்பாரி சிரகாங்கிதே பரிபூர்ண மனோரத பரமாமோத பௌர பரஸ்பரகிருத சல்லாபே சகரஜன மனோகராலாபே கிரீட்டகவச்ச குண்டலஹார நூபுர நானாவித மிருதுர சித்ராசனஸ்த நானா தேசாகத ராஜவர்ய விருந்தே லோச்சனானந்தே அநேக கோட்டி பரிமள வாசனாவஸ்து குமுகுமாயமான சகர திகந்தரே நிரஸ்த தனதேந்திர விருதே பேரி மிருதங்க மட்டகாகள துந்துபி தூரிய தும்புரு வீணா முரஜ மட்டுக டிண்டிம டமருக ஜஞ்சரி ஜல்லரி தவளசங்க பணவ பட்டகாதி அஷ்டாதசவாத்ய சந்தத சப்தாயமான சகர திகந்தரே நாரத தும்புரு வீணாகான மனோகரே சவத்சகோ சகஸ்ராதி அநேக கோட்டி வாரண வஸ்திராபரண பூதான பகுமான சந்தோஷித உபயவம்ச உபயசம்பந்தி ராஜசிரேஷ்ட வம்சாவளி நாமகோத்திர பிரபரோச்சாரண நிபுண வசிஷ்டவாமதேவ விஸ்வாமித்ர சதானந்தாதி முனிகண சங்கீர்ண விவாக வேதிகா மத்யே கிருத விவிதஸ்தவ சித்தசங்ககே அப்ஜபவ ஜிஷ்ணுமுக ஹிருஷ்ட சகல த்ரிதஷ சப்தமரு தஷ்டவசு யக்ஷகண ருத்ரகண சத்கிருத பவித்ரதர மித்ரகுல ரத்னசுகுணஸ்தவ சமஸ்த பிரசஸ்த நிரதேந்திரபிருதே சங்கரந்தனாத்யமர பிருந்தாவகீர்யமான மந்தார பிரமுக நந்தனமன குசும நிவக வர்ஷே நவரத்ன கசித கனகமய மண்டபே கிஞ்சிதாரப்த தாருண்யம் நதஜனைக காருண்யம் பரிகிருத முனிஜனதாபம் விதிமுக சுனாதி விதித்த பிரதாபம் விததித்த மகேஷ தாபம் பானுகுல ரத்ன தீபம் சம்பூரித பக்தஜனகாமம் சகல ஜலதர சியாமம் சகல லோகாபிராமம் ஸ்ரீராமம் சன்னிவேஷ்யா கேதகி சம்பக மல்லிகா குசுமாத்யலங்கிருத நீராலகவேணீம் கலஹம்சகாமினீம் கருணாவலோகினீகிகிம் ஹாடக மணிமய தாட்டங்காரங்கிருத்த கபோலகாம் அகணித கல்யாண குணகண ஷீலாம் அரவிந்த சுந்தர மந்தஹாசமுகீம் ஸ்ரீ ரகுநந்தனாபிமுகீம் சீதாம் கிருத்வா இயம் சீதா மமசுதா சகதர்ம சரீதவ பிரதீட்சதீனாம் பத்ரம் தே பாணிம் கிருணீஷ்வ பாணினா இதி கஷீராவ மகாலட்சுமி ஸ்ரீமதே நாராயணாய சோபன மந்திராட்சத ஹிரண்யோதக தாராசிகிதம் ஸ்ரீராமச்சந்திர கரரவிந்தே சமர்ப்பயாமாச. சீதை என்ற ஜீவன் எந்த பரமாத்மாட்டு போய் சேரணுமோ அந்த பரமாத்மாட்டு போய் சேர்ந்துட்டார். சீதாராமாளாக
உலகத்துக்கு முழுக்க அனுகிரகம் பண்ணக்கூடிய தெய்வங்களா நமக்கு கடாட்சித்திருக்கா. அந்த சீதாராமாளுடைய அனுகிரகத்தால் இன்னைக்கு சீதா கல்யாணம் கேட்ட பக்தர்கள் எல்லாருக்கும் எல்லா கிரகங்களையும் நித்யஸ்ரீ நித்திய மங்களத்தை பகவான் கொடுக்கணும்னு பிரார்த்தனை பண்ணி இப்ப உபசம்ஹாரம் பண்ணிக்கிறது. அகிஷரணாகத வைரி வதூவர வீரவராபயதாயகரே திரிபுவனமஸ்தகசூல வீரோ திசிரோதிகிருதாமலசூலகரே துமிதுமிதாமரதுந்துபிநாதமஹோ முகரீகிருத திக்மகரே ஜய ஜய ஹே மகிஷாசுரமர்த்தினி ரம்யகபர்த்தினி சைலசுதே கோஷகுல தோஷகர வேஷமுபயாந்தம் பூஷசத தூஷக விபூஷண கணாட்யம் முக்திமபி முக்திமதி பக்திசுததானம் வாதபுரநாதமிமம் ஆதனுஹ்ருதப்ஜே அனந்தராமாக்கியமகி பிரணீதம் ஸ்தோத்ரம் படேத்யஸ்து நரஸ்த்ரிகாலம் வாதானயேஷஸ்ய கிருபாபலேன லபேத சர்வாணி ச மங்களானி. நாராயண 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 என நாராயண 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 நாராயண. மங்களம் கோசலேந்திராய மகனீய குணாத்மனே சக்கரவர்த்தி தனுஜாய சார்வபௌமாய மங்களம். மங்களோ மஸ்கரீந்திராய மகனீய குணாத்மனே அனந்தராமயதகே ஸ்ரவணானந்ததாயினே சுகசாஸ்திரஸ்வரூபாய பாராயண பராய ச ராமச்சந்திராஸ்ரயாக்கியாய சம்யமீந்திராய மங்களம். காஞ்சனாத்ரிநிபாங்காய வாஞ்சிதார்த்த பிரதாயினே அஞ்சனா பாக்யரூபாய ஆஞ்சநேயாய மங்களம். ஜானகீகாந்தஸ்மரணம். ஜெய ஜெய ராம ராம ஸ்ரீ சத்குரு ஸ்வாமினஹ. ஜெய ஆஞ்சநேயஸ்வாமினஹ. ஜெய ஸ்வஸ்தி ப்ரஜாப்யஃ பரிபாலயந்தாம் ந்யாயேன மார்கேண மகீ மகீஷாஹ. கோப்ராஹ்மணேப்யஃ சுபமஸ்து நித்யம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஸ்ரீராமச்சந்திரஹா ஸ்ருதபாரிஜாதஹா சமஸ்த கல்யாண குணாபிராமஹா. சீதா முகாம்போருக சஞ்சரீகஹா நிரந்தரம் மங்களமாதனோது. காயேன வாசா மனசா இந்திரியேர்வா புத்தியா ஆத்மனாவா ப்ரகதே ஸ்வபாவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை நாராயணாயேதி சமர்ப்பயாமி. த்வதீயம் வஸ்து ராஜேந்திரா துப்யமேவ சமர்ப்பயே தேன த்வதங்கிரிகமதே ரதிம்மே யச்ச சாஸ்வதி. யதக்ஷர பதப்ரஷ்டம் மாத்ரா ஹீனம் து யத் பவேத் தத் சர்வம் க்ஷம்யதாம் தேவ நாராயண நமோஸ்துதே. விசர்கபிந்து மாத்ராஶ்ச பதபாதாக்ஷராணி ச நியூனானி சாதிரிக்தானி க்ஷமஸ்வ புருஷோத்தமா க்ஷமஸ்வ ரகுநந்தனா க்ஷமஸ்வ குருசத்தமா க்ஷமஸ்வ ஹரிசத்தமா. யக்ஷாட்சித கோவிந்த மாதவானந்த கேசவ கிருஷ்ண விஷ்ணு ரிஷிகேஷ வாசுதேவ நமோஸ்துதே. ஸ்ரீஹரயே நம. குருவாயூரப்பா சரணம். நாராயண அகில குரோ பகவன் நமஸ்தே. வாசுதேவா காமாட்சி குருமூர்த்தே துவாம் நமாமி காமாட்சி குருவர்க்கே பாதுகே சரணம்.